सिद्धि विनायक मूर्ति की जय। गोविंदा जीवन स्मरण गोविंदा गोविंदा जानकी कांत स्मरण जय जय राम राम। हर हर नमः पार्वती पतये हर हर महादेव। श्री सद्गुरु स्वामिनः जय। आंजनेय स्वामिनः जय। सदा बाल रूपापि विघ्नद्रिहंत्री महादंति वक्त्रापि पंचास्यमान्या विधीन्द्रादि मृग्या गणेशाभिधामे विधत्तां श्रियं कापि कल्याणमूर्तिः श्यामा काचन चंद्रिका त्रिभुवने पुण्यात्मनामानने सीमा शून्य कवित्ववर्षजननी या कापि कादंबिनी महारारति मनोविमोहन विधौ काचित्तमः कंदली कामाक्ष्याः करुणा कटाक्षदघरी कामायमे कल्पतां शारदा शारदां भोजवदना वदनाम्बुजे सर्वदा सर्वदा अस्माकं सन्निधिं सन्निधिं क्रियात् श्रुतिस्मृतिपुराणानाम् आलयं करुणालयं नमामि भगवत्पादशंकरं लोकशंकरं सदाशिवसमारंभां शंकराचार्यमध्यमां अस्मदाचार्यपर्यन्तां वंदे गुरुपरंपरां अपारकरुणासिन्धुं ज्ञानदं शान्तरूपिणं श्रीचंद्रशेखरगुरुं प्रणमामि मुदान्वहं। यदीयं द्विचिन्ता सुपूता च वाणी यदीयं स्वरूपं सदा ध्यानयोग्यं तमेवेन्दुचूडाख्यदिव्यावतारं मनोवाक्शरीरैः गुरुश्रेष्ठमीडे सदात्मध्याननिरतं विषयेभ्यः पराङ्मुखं नौमि शास्त्रेषु निष्णातं चन्द्रशेखरभारतीं दोर्भिर्युक्ता चतुर्भिः स्फटिकमणिमयीं अक्षमालां दधाना हस्ते नीकेन पद्मं सितमपि च शुकं पुस्तकं चापरेण भासा कुन्देन्दु शङ्खस्फटिकमणिनिभा भासमाना असमाना साहमे वाग्देवतेयं निवसतु वदने सर्वदा सुप्रसन्ना जन्माद्यस्य यतोऽन्वयात् इतरतश्च अर्थेषु अभिज्ञस्वराट् तेने ब्रह्महृदाय आदिकवये मुह्यन्ति यत्सूरयः तेजोमारिमृदां यथा विनिमयः यत्र त्रिसर्गो मृषा दाहं नास्वेन सदा निरस्तकुहकं सत्यं परं धीमहि निगमकल्पतरोः गदितं फलं शुकमुखात् अमृतद्रवसंयुतं पिबत भागवतं रसम् आहालयं मुहुरहो रसिकाः भुवि भावुकाः यं प्रव्रजन्तमनुपेतमपेतकृत्यं द्वैपायनः विरहकातर आजुहावा पुत्रेति तन्मयतया तरवोभिनेदुः तं सर्वभूतहृदयं मुनिमानतोऽस्मि कृष्णाय वासुदेवाय देवकीनन्दनाय च नन्दगोपकुमाराय गोविन्दाय नमो नमः। नमः पङ्कजनाभाय नमः पङ्कजमालिने नमः पङ्कजनेत्राय नमस्ते पङ्कजाङ्घये कृष्णाय वासुदेवाय हरये परमात्मने प्रणतक्लेशनाशाय गोविन्दाय नमो नमः। यो हन्तः प्रविश्य मम वाचमिमां प्रसुप्तां सञ्जीवयति अखिलशक्तिधरस्वधाम्ना अन्यांश्च
हस्तचरण श्रवण त्वगादीनि प्राणान् नमो भगवते पुरुषाय तुभ्यं पीतांबरं करविराजित शंखचक्र कौमोदकी सरसिजं करुणा समुद्रं राधा सहायं अतिसुंदर मंदहासं वाहतादये शमनिशं हृदि भावयामि तत्ते प्रत्यग्रधारादरदित कदायावलीकेलिकारं लावण्यस्यैकसारं सुकृतिजनदृशां पूर्णपुण्यावतारं लक्ष्मी निःशङ्कलीलानिनयनम् अमृतस्यन्दसन्दोहमन्तस्सिञ्चत्सञ्चिन्तकानां वपुः अनुकदये मारुतागारनाथ श्रुतिस्मृतिपुराणोक्तधर्मघोषणनिस्तुतं भक्तवात्सल्यजलधिं पूर्णानुग्रहकारिणम् उपन्यासमहारत्नम् अज्ञातकटुभाषणम् अनन्तरामयोगीन्द्रं मद्गुरुं श्रेयसे भजे मूहुकं करोति वाचालं पङ्गुं लङ्घयते गिरिं यत्कृपातमहं वन्दे परमानन्दमाधवं भक्तवात्सल्यजलधेः परमानन्दरूपिणः अस्मदाचार्यराजस्य प्रपन्नोऽस्मि पदाम्बुजं त्र्यम्बकपुराधीशं गणाधिपसमन्वितं गजारूढमहं वन्दे शास्तारं कुलदीवतं विराजन्तं त्रिनयने वल्लीसेनापतिं प्रभुं वाञ्छितार्थप्रदं वन्दे षण्मुखं कुलदीवतं बुद्धिर्बलं यशो धैर्यं निर्भयत्वमरोगता अजाड्यं वाक्पटुत्वञ्च हनुमत्स्मरणात् भवेत् ऊहूनिरिच्छुवर्वै त्रिगण्भुतूण्णाट्ये उरोमम्मेन्दु वन्वधुवाशल् तानुडै कुरम्बै पिरियुम்போது உந்தஞ்சரணமே சரணம் என்றிருந்தேன் தேனுடை கமலத்திருவினுக்கரசே சிறுகி குள்மா நெடுங்கடல் கிடந்தாய் நானுடை தவத்தால் திருவடி அடைந்தேன் நைமிஷாரண்யத்துடுந்தாய் ஸ்ரீஹரஜே நம. ராதா ருக்மிணி சத்யபாமா சமேத ஸ்ரீ கோபாலகிருஷ்ணாய பரபிரம்மணே நம. गुरुपवनपुरेशाय नमः सद्गुरुचरणारविन्दाभ्यां नमः वाग्देव्यै नमः ॐ हनुमते नमः स्वस्त्यस्तु समस्तसन्मङ्गलानि सन्तु समस्तैश्वर्यप्राप्तिरस्तु श्लोकैकदेशश्रवणपठनमात्रेण वक्तुश्च श्रोतॄणां धर्मादिनिखिलपुरुषार्थसिद्धिप्रदे समस्तकलिकल्मषापनूतनपटुतले श्रीमद्भागवते महापुराणे पारमहंस्यां संहितायां प्रथमस्कन्धे अद्य वर्तमानकथाप्रसङ्गः पूर्वकथासङ्ग्रहश्च श्रीहरये नमः. ஸ்ரீயப்பதிகான ஸ்ரீ குருவாயூரப்பனுடைய பரமானுகிரக விசேஷத்தால் நடந்து வரக்கூடிய இந்த சிரவண யஜ்யத்தில் மூன்று நாட்களாக பாகவதத்துடைய பெருமையை பத்மபுராணத்தில் எப்படி சொல்லியிருக்காள் என்பதை பார்த்தோம். அதில் மூணு விஷயங்கள் முக்கியமாக பக்தி தேவதையுடைய குழந்தைகளான ஞானம் வைராக்கியம் ரெண்டு பேரும் பாகவதத்தில் நடத்தக்கூடிய இடத்துல யௌவனத்தோட தாயாரும் யௌவனம் இழக்காமல் கவந்தி சேர்ந்தார்கள். பக்தியுடைய கஷ்டம் நிவர்த்தியானது ஒன்றும் மகாத்மா கோகர்ணன் பண்ண சப்தாகத்தால் முதல் சப்தாகத்தால் துண்டுகாரி கரையேறி சிராவண மாசத்தில் பண்ண ரெண்டாவது சப்தாகத்தால் கேட்டவா அவ்வளவு பேரும் கரையேறி போயிட்டார்கள்ங்கிற விஷயத்தை சொல்லி மூன்றாவதாக கடைசி அத்தியாயத்தில் சப்தாகத்துக்கு இருக்கக்கூடிய நியமங்கள் அந்த சப்தாகத்தை சொல்லக்கூடியவா எப்படி இருக்கணும், கேட்கிறவாளுக்கு என்ன நியமங்கள், பிரம்மச்சரியம், பூமியில் படுக்க, இடையில சாப்பிட்றது, ஆகாரத்தில் நியமம், காமக்ரோதாதிகள்லாம் இல்லாமல், குடும்பத்துடைய ஸ்மரணம் இல்லாமல்,
பகவானுடைய ஸ்மரணமாகவே இருந்து தீட்சா நியமத்தோடு இருந்து தாம்பூல் சர்வணம் பண்ணுறதில்லை. இந்த ஏழு நாளில் புருஷாள் தாம்பூலம் போட்டுக்கிறதில்லை, கிரஸ்தாள். அதே மாதிரி எண்ணெய் தேய்ச்சி ஸ்நானம் பண்ணுறதில்லை, சந்தனம் முதலிய போக திரவியங்கள் தான் தெளிக்கிறதில்லை. இப்படியெல்லாம் நியமங்கள் சிரவணம் பண்ணக்கூடியவர்களுக்கு, சொல்லக்கூடியவர்களுக்கு அந்த நியமம் நிச்சயமாக உண்டு. கடைசியில் பகவத்கீதா பாராயணம், விஷ்ணு சஹஸ்ரநாம பாராயணம், 12 பிராமணனுக்கு போஜனம் பண்ணி வைக்கிறது, இதெல்லாம் சொல்லி அங்கே பிரம்மனிஷ்டாள் வாக்கால் 4 ஸ்லோகங்களால் பாகவதத்துரிய பெருமையை சொன்ன வைபவங்கள்லாம் பார்த்தது. பகவான் பிரத்யட்சமாக ஆவிர்வவிச்சு எங்கெங்கெல்லாம் சத்தாக நடக்கிறதோ அங்கே நீங்கள் பக்த கோடிகளோடு சேர்ந்து சந்நிகிதராக இருக்கணும்னு அவ்வளோ பேரும் பிரார்த்திக்க, சுவாமியும் ததாஸ்தூன்னு அனுகிரகம் பண்ணிட்டு மறைஞ்சு போயிட்டால் சத்தாகம் நடக்கக்கூடிய இடத்துல குருவாயூரப்பன் பிரத்யட்சமாக இருக்காருங்கிறத நாம் தெரிஞ்சுக்கணும். 3 சப்தாகங்களை சொன்னாள். முக்கியமாக முதல்ல பரீட்சத்துக்கு பிரம்மனிஷ்டாள் உபதேசம் பண்ண பாகவதம் கலி பிறந்து 30 வருஷம் ஆன பொழுது, அதுலேருந்து ஒரு 200 வருஷங்கள் கலி பிறந்து 230 வருஷங்கள் ஆன பொழுது கோகர்ணன் பண்ண சப்தாகம், 3வதாக கோகர்ணன் பண்ண சப்தாகத்துக்கு அப்புறம் ஒரு 30 வருஷம் கழித்து கலி பிறந்தத்துலேருந்து 260 வருஷங்கள் ஆன பொழுது சனகாதிகள் நாரதரை முக்கிய ஸ்ரோதாவாக வச்சுண்டு நடத்தின சப்தாகம். இந்த 3 சப்தாகங்களுமே நவமியில் ஆரம்பித்து பௌர்ணமியில் பூர்த்தி. இப்போ பிரகிருதத்தில் நாம் பார்க்கக்கூடிய பாகவதம் சப்தாக கிரமமாக இல்லா போனால் கூட பௌர்ணமி அன்னைக்கு குருவாரத்தில் ஆரம்பிக்கும்படியாக பகவான் அனுகிரகம் பண்ணிருக்கார். இந்த பாகவதத்துரிய முதல் ஸ்லோகத்தில் இறங்கிறதுக்கு முன்னாடி ஸ்ரீதரியத்தில் எப்படி அந்த மகான் நமஸ்காரம் பண்ணிருக்காருன்னு 2-3 ஸ்லோகம் பார்த்துட்டு பிரதம ஸ்கந்தத்தில் முதல் ஸ்லோகத்துக்கு வரணும். ஸ்ரீதரன்னு ஒரு பெரிய தபஸ்வியவா நரசிம்ம உபாசகர், ஒரு ஸ்லோகம் ஒன்று உண்டு, பாகவதத்துடைய சாரம் யாருக்கு தெரியும் அப்படின்னா, வியாசோ வேத்தி சுகோ வேத்தி ராஜா வேத்தி ந வேத்தி வா ஸ்ரீதர சகதம் வேத்தி ஸ்ரீ நரசிம்ம பிரசாதத்தா. வியாசருக்கு தெரியும், ஏன்னா அவர் தான் ரச்சனை பண்ணிருக்க. சொன்னவர் சுகாச்சாரியாளுக்கு தெரியும், கேட்ட ராஜா பரீட்சத்துக்கு தெரியுமா தெரியாதான்னு நமக்கு தெரியாது. அவர் பாகவதம் கேட்டுவிட்டு வைகுண்டம் போய் சேர்ந்துட்டார். பூர்ணமாக பாகவதத்தை தெரிஞ்சின்ற பாயார்னா ஸ்ரீதர சுவாமிகள். அதுக்கு என்ன காரணம்னா நரசிம்மனுடைய பிரசாதம்னு விட்டார். ஒரு கதை, கர்ண பரம்பரையாக ஒரு கதை உண்டு. சின்ன வயசில் கிரகஸ்தாசிரமத்தில் இருக்கும்போது அவருக்கு ஒரே ஒரு சின்ன குழந்தை, பெண் குழந்தை இருந்தாலாம், பத்னி பகவான்ட்டு போய் சேர்ந்துட்டா போல் இருக்கு. இந்த குழந்தைய ஆளாக்கி எங்கேயாவது விவாகம் பண்ணி கொடுக்கணுமே, நம்ம பொறுப்பு இருக்கே, சன்னியாசம் வாங்கிக்க முடியுதே அப்படின்னு நினச்சிருந்தார் போல் இருக்கு. ஒரு சின்ன குஞ்சு பட்சி ஒரு கூட்டில் இருக்குது, அதுக்கு ஆகாரம் எப்படி போய் சேர்றது, அதுக்கு ரெக்க முளைக்கல, இது போய் ஆகாரம் தேடி சாப்பிடக்கூடிய ஒரு ஸ்தித்தியில் இல்லை. மேலேருந்து ஒரு முட்டை உடஞ்சி அந்த முட்டையில் இருக்கக்கூடிய ரசமானது அந்த குஞ்சு பக்ஷியுடைய வாயில் போய் விழுந்து இதை பார்த்தார். ஆகா, பகவானுடைய கருணை, எங்கேயோ இருக்கக்கூடிய ஒரு பக்ஷி குஞ்சுக்கு இப்படி ஆகாரம் போய் சேரும்படியாக செஞ்சிருக்காரே, நம்ம குழந்தைய அவரை பார்த்து பாருன்னு சொல்லுக்கு சன்னியாசம் வாங்கிட்டு கிளம்பிவிட்டாருன்னு சொல்லுவார். அவளுக்கு இஷ்ட தெய்வம் நரசிம்மன். இந்த பாகவதத்தில் உபாசியமான தேவதை சாட்சாத் கிருஷ்ண பரமாத்மா. ஆனால் முதல் நமஸ்காரம், முதல் ஸ்லோக ரூபமாக இருக்கக்கூடிய நமஸ்காரம்னு சொல்லணும். என்ன, முதல்ல ஸ்ரீ கணேசாய நமஹா, அது பிள்ளையாருடைய அனுகிரகத்துக்காக. அப்புறம் ஸ்ரீ கோபாலகிருஷ்ணாய நமஹா அப்படின்னு இருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு கத்திய மட்டுமா, நம பரமஹம்ச ஆஸ்வாதித சரணகமத சின்மகரந்தாய பக்தமானச பக்தஜன மானச நிவாசாய ஸ்ரீ ராமச்சந்திராய அப்படின்னு ஒரு ராமருக்கு முதல் நமஸ்காரம் அப்படின்னு தான் ஆரம்பிக்கிறார் இந்த பாகவதத்தை. ரொம்ப ஆச்சரியமான விஷயம். இதெல்லாம் ரொம்ப பேருக்கு தெரியறதுக்கு நியாயம் இல்லை. இந்த மாதிரி சந்தர்ப்பத்தை தெரிஞ்சுக்கலாமேங்கிறதுக்காக சொல்றது. இந்த ராமர் எப்படி இருக்காள்னால், நம பரமஹம்ச ஆஸ்வாதித சரணகமல சின்மகரந்தாய, பரமஹம்சர்களாக இருக்கக்கூடிய மகான்கள், மகா தபஸ்விகளாக இருக்கக்கூடிய பெரியோர்கள் எல்லாம் அவளுக்கே பரமஹம்சர்கள்னு பேர்னா, ஹம்சம் எப்படி பாலையும் ஜலத்தையும் கலந்து வச்சா பாலை மாத்திரம் கிரகிச்சுண்டு ஜலத்தை விசர்ஜனம் பண்ணுமோ, அது மாதிரி பகவானும் லௌகீகமான விஷயங்களும் கலந்திருக்கக்கூடிய ஒரு நிலையில பகவத் விஷயத்தை மாத்திரம் கிரகிச்சிருந்து லௌகீக விஷயம் உலக விவகார விஷயங்கள் வாழ்ந்தான்னு விசர்ஜனம் பண்ணக்கூடிய மகான்கள், அப்பேற்பட்ட மகான்கள் எல்லாம் ராமனுடைய சரணமாக இருக்கக்கூடிய தாமரை,
தாமரை ஒரு புஷ்பம்னு சொன்னால் அதில் ஒரு தேன் இருக்கணுமோனோ, ராமனுடைய திருவடியாக இருக்கக்கூடிய தாமரையிலேருந்து ஒழுகக்கூடிய தேன் என்னென்னால் சின் மகரந்தாய, சித்துனா ஞானம், ஞானமயமாக இருக்கக்கூடிய தேனை ருச்சிச்சு ருச்சிச்சு சந்தோஷப்படுறாளாம் பரமஹம்சர்களாக இருக்கக்கூடிய மகான்கள். அப்படி பரமஹம்சர்களெல்லாம் எந்த பிரபுவுடைய சரணகமதத்திலேருந்து ஒழுகக்கூடிய ஞானத்தேனை பருகுவார்களோ, எந்த பிரபு பக்தாளுடைய மனசில் வாசம் பண்ணக்கூடியவனோ, அப்பேற்பட்ட ஸ்ரீ ராமச்சந்திரனுக்கு நமஸ்காரம் என்றேன். நம பரமஹம்ச ஆஸ்வாதித சரணகமல சின்மகருந்தாய பக்தஜனமானச நிவாசாய ஸ்ரீராமச்சந்திராய. இந்த ஸ்ரீதரியத்துக்கு ஒரு வியாக்கியானம் பண்ணிருக்கா ஒரு பெரியவா. வம்சீதரர் இல்லை, வம்சீதரர்னு ஒருத்தர் அவரும் வியாக்கியானம் பண்ணிருக்கா, இது வேற ஒரு வியாக்கியானம். அதில் ரொம்ப ஆச்சரியமா இந்த முதல் வரிக்கு ஆச்சரியமா வியாக்கியானம் பண்ணிருக்கா. ஏன் ராமனுக்கு முதல் நமஸ்காரம் பண்ணாள்? பகவான் பண்ண பிரதானமான அவதாரங்களில் நமக்கு தெரிஞ்சு மட்டும் சேதுபந்தனம் பண்ணது ராமாவதாரத்தில் மாத்திரம்தான். அதனால பெரிய சமுத்திரத்தை அனாயாசமாக அஞ்சு நாளில் சேதுபந்தனம் பண்ண பிரபுவாச்சே, பெரிய சமுத்திர மாட்டமாக இருக்குது இந்த ஸ்ரீமத் பாகவதம். இதை தரணம் பண்ணுறதுக்கு எனக்கும் ஒரு சேதுவை நீங்கள் அனுகிரகம் பண்ணி கொடுக்கணும்னு பிரார்த்திக்கிற மாதிரி நம பரமஹம்ச ஆஸ்வாதித சரணகமல சின்மகரந்தாய பக்தஜனமான சனிவாசாக ஸ்ரீ ராமச்சந்திராயா அடுத்த ஸ்லோகத்தால் தன் இஷ்டதெய்வமாக இருக்கக்கூடிய நிருசிம்மமூர்த்தியை தியானம் பண்ணாள். வாகீஷாய சியவதனே லக்ஷ்மீர் யஸ்ய ச பக்ஷசி யஸ்யாஸ்தே ஹிருதயம் ஹிருதயே சம்பித்து தம் நிருசிம்மம் அகம் பஜே. எந்த நிருசிம்மனுடைய வாக்கில் சாட்சாத் சரஸ்வதியும் வக்ஷஸ்தலத்தில் மகாலட்சுமியும் எவனுடைய ஹிருதயத்தில் ஞானம் இருக்குமோ அப்பேற்பட்ட நிருசிம்மனான் பஜிக்கிறேன்னு சொல்லி விஸ்வசர்க்க விசர்க்காதி நவலக்ஷண சம்யுதம் ஸ்ரீகிருஷ்ணாக்கியம் பரம் தாம. உலகத்தை முழுக்க சிருஷ்டி பண்ணக்கூடிய பலவிதமான 9 லட்சணங்கள் பொருந்தின சுரூபமான ஸ்ரீகிருஷ்ணனை சர்வதாம நமாம தது எல்லாத்துக்கும் இருப்பிடமாக இருக்கக்கூடிய அந்த கிருஷ்ணனுக்கு நமஸ்காரம் பண்ணுறேன்னு சொல்லி நமாம அங்கே வந்து நமாம தது அவ்வளோ பேருக்கும் சேர்ந்து இவ்வளோ பேருடைய சார்பதை எல்லாருக்காகவும் நமஸ்காரம் பண்ணுறேன்னு சொல்லியிருக்கேன். அடுத்தாப்புல 3வது ஸ்லோகம் ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு ஸ்லோகம், ரசமான ஒரு விருத்தம் அது. மாதவோ மாதவோ ஈஷௌ சர்வசித்தி விதாயினௌ வந்தே பரஸ்பராத்மானௌ பரஸ்பரனுதி பிரியௌ. மாதவன் உமாதவன், தவஹான்னு சொன்னால் பிரியமானவன் அர்த்தம். மா என்று சொல்லக்கூடிய மகாலட்சுமிக்கு பிரியமாக இருக்கக்கூடிய விஷ்ணு, உமாதவனாக இருக்கக்கூடிய சாட்சாத் பரமேஸ்வரன். இவா ரெண்டு பேரையும் வந்தனம் பண்ணுறேன், சர்வசித்தியும் கொடுக்கக்கூடியவா இவா ரெண்டு பேரும். ஒருத்தர் வேறு இல்லை, வேறொருத்தர் வேறு இல்லை. விஷ்ணுவுடைய ஸ்வரூபம் பரமேஸ்வரன், பரமேஸ்வரனுடைய ஸ்வரூபம் விஷ்ணு. பரஸ்பராத்மானு வந்தே பரஸ்பராத்மானு பரஸ்பர பரஸ்பர நுதி பிரியவு. விஷ்ணுவை ஸ்தோத்திரம் பண்ணால் பரமேஸ்வரனுக்கு திருப்தி, பரமேஸ்வரனை ஸ்தோத்திரம் பண்ணால் விஷ்ணுவுக்கு திருப்தி. பரஸ்பர நுதி பிரியவு. அப்படி ஹரிகரர்களாக இருக்கக்கூடிய ரெண்டு தெய்வங்களுக்கு நமஸ்காரம் பண்ணுறேன். அதுக்கு மேல் தான் தன்னுடைய வியாக்கியானத்தை ஆரம்பிக்கிறாள். இந்த பாகவதமே பகவானை பற்றி பேசக்கூடிய கிரந்தம்னு கீழே ஒரு நாள் சொன்னேன், பகவதகா இதம் பாகவதம். அதனால் பகவானுடைய லட்சணத்தை முதல் ஸ்லோகத்தில் பிரம்மத்துடைய லட்சணத்தை சொல்லக்கூடியதாக இருக்குது. வியாசாச்சாரியால் இந்த மகத்தான கிரந்தத்தை ஆரம்பிக்கிற போது மங்களாச்சரண மாட்டமாக ஒரு ஸ்லோகம் பண்ணிருக்க. இதில் இன்னொரு சுவாரஸ்யம் என்னன்னாக்க, சாதாரணமாக பாகவதம் முழுக்க பார்த்தேன்னா ராஜோவாச்சா ஸ்ரீ சுக உவாச்சா இப்படிகள்லாம் இருக்கும். ராஜா சொன்னார்னு அர்த்தம். சில பேர் வந்து எங்கிட்ட கேட்டவா உண்டு, உவாச்சா அப்படிமா ஊச்சதுகு ஊச்சிரே இப்படிகள்லாம் இருக்குது. ஊச்சதுகு ஊச்சிரேங்கிறதெல்லாம் அது வந்து ஒன்று சிங்குலர், ஒன்று டூயல், ஒன்று ப்ளூரல் பகுவச்சனம். அந்த மாதிரி ஊச்சுகு ஊச்சதுகு ஊச்சிரே சிங்குலர் டூயல் ப்ளூரல். உவாச்ச உவாச்ச ஊச்சதுகு ஊச்சிரே அப்படி ஏகவச்சனம் துவச்சனம் பகுவச்சனமாக இருக்கும். இவ்வளவெல்லாம் உவாச்சி சொன்ன அந்த பாகவதத்தில்
ஜென்மாத்தியஸ்தே தோன்வையாத் என்ற ஸ்லோகம் யாரு சொன்னாங்கிறத சொல்லலை. அடுத்தாப்புல வரக்கூடிய ரெண்டு ஸ்லோகங்கள் தர்ம புரோஜித கைதவோத்திர பரமஹா நிகம கல்பத ரோகோகிருத்தம் பதம், அது ரெண்டும் சுகாச்சாரியாள் வாக்கார சொன்னாள்னு மகாத்மத்தையும் இருக்குங்கிறத நேற்றுக்கு அந்த சந்தர்ப்பத்தில் பார்த்தோம். இந்த ஜென்மாத்தியஸ்தே தோன்வையாத்து வியாசருடைய வாக்கா இருக்கு, ஆனால் அதை நாம் யூகத்தால் தெரிஞ்சுக்க வேண்டியிருக்கு, டைரக்டாக வியாச உவாச்சான்னு இல்லை. ஏன்னா இந்த ஸ்லோகம் பரபிரம்மத்துடைய லட்சணத்தை சொல்லக்கூடியதாக இருக்கு. சத்தியம் பரம் தீமகின்னு முடிகிறது. அந்த பரபிரம்மத்துக்கு லட்சணம் சொல்லக்கூடிய ஸ்லோகம் பரபிரம்மத்துடைய நிலையில இருக்கிற பொழுது ரெண்டாவது வஸ்துவே ஒன்று இல்லை. அங்கே சொல்லக்கூடியவர்னு ஒருத்தர், கேட்கக்கூடியவர்னு ஒருத்தர், அந்த துவைத புத்திக்கே இடமில்லாமல் போனதுனால நேரடியாக ஜென்மாத்யஸ்யகதோன்வயாத் இதரதஸ்ச அர்த்தேஷு அபிஜ்ஞஸ்வராட் தேனே பிரம்மஹிருதாய ஆதிகவயே முஹ்யந்தி யத் சூரயஹ தேஜோவாரி மிருதாம் யதா விநிமயஹ யத்ர த்ருஸர்கோ மிருஷா தாஹம்னா ஸ்வேன சதா நிரஸ்த குஹகம் சத்யம் பரம் தீமஹி. பரபிரம்மத்துடைய லட்சணங்கள் ரெண்டுன்னு கீழே முதல் நாள் ஆரம்பிக்கிற போது சொல்லித்து, ஸ்வரூப லட்சணம்னு ஒன்று, தடஸ்த லட்சணம்னு ஒன்று. ஸ்வரூப லட்சணத்தை தான் சத்தியம் பரம் அப்படின்னு சொன்ன. சத்தியம்னு சொன்னா போறாதா? அதே சத்தியம் பரம்னு சொல்லுவானே. சத்தியம் பரம்ங்கிறது உபனிஷத்துல இப்படி ஒரு அனுவாக்கம் ஆரம்பமாகிறது தைத்திரி உபனிஷத்துல. அதனால உபனிஷத் சாரத்தை சொன்னாங்கிறதும் கருத்து. உலகமும் சத்தியம்தான். ரொம்பவே உலகம் பொய்ன்னு நினைச்சுட்டு இருக்கா. அத்வைத சாஸ்திரத்தை சரியா புரிஞ்சுக்காததுனால வரக்கூடிய குழப்பம் அது. பகவத்பாதர் உலகத்தை பொய்ன்னு சொல்ல, மித்தியான்னு சொல்லியிருக்க. பொய்னா அடியோட இல்லாமல் இருக்கக்கூடியது முயல் கொம்பு. முயலுக்கு என்னைக்காவது கொம்பு உண்டா? அதனால சசசிங்கம்னு சொன்னா அது அடியோட இல்லாமல் அசத்தியம். எந்த காலத்திலையும் எப்பவுமே சத்தியமா இல்லாத ஒரு வஸ்து அசத்தியம் பொய். எல்லா காலங்கள்லையும் எல்லா நிலைகள்லையும் சத்தியமா இருக்கக்கூடியது அதான் சத்தியம் பரமசத்தியம். இந்த ரெண்டுக்கு நடுவாந்தரமா ஒரு வியாபகாரிக சத்தியம் ஒண்ணு இருக்கு. நாம ஞானம் அடையாமல் இருக்கிற மட்டும் அது சத்தியமா தோணுறது, ஞானம் அடைஞ்ச உடனே அது சத்தியம் இல்லை அப்படின்னு தெரியுது. எங்கேயோ கடல் கரையிற அப்படின்னு நடந்து போகிறதுக்காக போனா அங்கே ஒரு கிழிஞ்சலை பார்த்தான். 10 அடி தூரத்துலேருந்து பார்க்கற போது வெள்ளி அட்டமாக தோணிச்சு. ஆகா, வெள்ளி டாலர் ஏதோ கிடைக்கிறதேன்னு கிட்டக்க போனால் அது வரும் கிழிஞ்சல் தான். மந்தமான அந்தகாரத்தில் அந்திமந்தி வேலைன்னு சொல்கிற போதும் ஒரே பிரகாசமாக நல்லா வெளிச்சமாக இருந்துட்டுன்னா சந்தேகம் வராது. நல்ல இருட்டாக இருந்துட்டால் ஒன்றுமே கண்ணுக்கு தென்படாது. இந்த கொஞ்சம் இருட்டு கொஞ்சம் வெளிச்சம் கலந்துட்டு இருக்கக்கூடிய அந்த சந்திமந்தி சந்தியா காலத்தில் அந்திமந்தி வேளையில் ஒரு கயரை பார்த்த உடனே பாம்புன்னு தோணுறது. இப்போ பாம்பு சத்தியமா சத்தியம் இல்லையா அப்படின்னு கேட்டா, யாரோ ஒருத்தர் லைட் அடிச்சு அது கயதுன்னு நமக்கு ஞானம் வர மட்டும் பாம்பு சத்தியம். அதனால்தான் பாம்பை பார்த்த உடனே என்ன பயம் ஏற்படுமோ அந்த பீதியானது மனசில் ஏற்படுறது. லைட் அடித்த உடனே, டார்ச் அடித்த உடனே, இது கயதுன்னு தெரிஞ்ச உடனே இந்த பாம்பு மறைஞ்சு போயிடுச்சு. இப்போ இந்த பாம்பு சத்தியமா இல்லையா, ஒரே நபருக்கு ஞானம் வர மட்டும், இது கயதுங்கிற ஞானம் வர மட்டும் சத்தியமா இருக்கே, ஞானம் வந்த உடனே அது சத்தியம் இல்லைன்னு தோணிப்படுத்தே. அது மாதிரி உலகம் ஆத்ம ஞானம் வர மட்டும் சத்தியம் நம்ம மாதிரி இருக்கக்கூடிய ஜனங்களுக்கு தான் தோணுறது. ஞானிகளுக்கு ஞானம் வந்த உடனே உலகம் மறைஞ்சு போகலை, சவிடுபொடியா போகலை, உலகம் அப்படியே தான் இருக்கு. ஆனால் பிரம்மமா அந்த உலகத்தை பார்க்குற ஞானிகள்லாம் உலகத்தை பிரம்மமா பார்க்குறேன், சர்வம் கல்விதம் பிரம்மான்னு. அதனால்தான் மகா வாக்கியம் சொல்லித்து, ஒரு சமயத்தில் சத்தியமாக இருந்து ஞானம் வந்த பிறகு சத்தியமாக இல்லைங்கிறது தெரியும்படியாக எந்த ஒரு வஸ்து இருக்கோ அதை வியாபகாரிக சத்தியம், ரிலேட்டிவ் ட்ரூத். இட் இஸ் நாட் தி அப்சல்யூட் ட்ரூத் விச் இஸ் ட்ரூ அட் ஆல் பாயிண்ட்ஸ் ஆஃப் டைம் ஃபார் ஆல் பீப்புள், இட் இஸ் ரிலேட்டிவ்லி ட்ரூ. அதனால தான் வியாபகாரிக சத்தியம். அதுதான் மித்யாங்கிற வார்த்தையால் சொன்னார், அசத்பாசமானம் தன் மித்யா அப்படின்னு சாஸ்திரங்கள்ல அந்த மித்யா சப்தத்துக்கு லட்சணம் சொல்லியிருக்க. இந்த வியாபகாரிக சத்தியம்
ஒரு காலத்தில் சத்தியமாக இருக்கக்கூடிய உலகத்திலேருந்து பரமாத்மாவை பிரம்மத்தை டிஸ்டிங்விஷ் பண்ணி காட்டுறதுக்காக சத்தியம் பரம், பரம் சத்தியம், இதுக்கு மேல ஒரு சத்தியம் இல்லை. திஸ் இஸ் தி ஹையஸ்ட் ட்ரூத், தி அப்சல்யூட் ட்ரூத், எல்லா காலங்கள்லையும் மாறாமல் இருக்கு, எல்லா காலத்தையும் இருக்கு. ரெண்டு விஷயங்கள், இட் மஸ்ட் எக்ஸிஸ்ட் அட் ஆல் பாயிண்ட்ஸ் ஆஃப் டைம், இட் மஸ்ட் ரிமெயின் அன்சேஞ்ச்டு ஓவர் ஆல் பாயிண்ட்ஸ் ஆஃப் டைம். அப்படி இருக்கக்கூடிய வஸ்துவை தான் பரம் சத்தியம்னு சொன்னார். இது ஸ்வரூப லட்சணம். இதை சரியாக புரிஞ்சிக்க முடியலையே, நான் உடனே தடஸ்த லட்சணம் சொல்கிறேன்னு கீழே தடஸ்த லட்சணம் என்னன்னு முதல் நாள் ஆரம்பிக்கிற போது சொல்லி கொடுத்து, அதனால் திருப்பி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு நதிக்கு அடையாளம் காட்டுற போது நதிக்கரையில் இருக்கக்கூடிய மரத்தை காட்டி அந்த மரத்துக்கு பக்கத்தில் ஓடக்கூடியது நதி அப்படின்னு, கண்ணுக்கு தெரியக்கூடிய மரத்தை காட்டி கண்ணுக்கு தெரியாத நதியை அடையாளம் சொல்கிற மாதிரி, கண்ணுக்கு தெரியக்கூடிய பிரபஞ்சத்தை காட்டி இந்த பிரபஞ்சம்னு ஒரு வஸ்து இருக்கே, ஒரு உலகம்னு ஒரு வஸ்து இருக்கே, இந்த உலகம் ஏற்படுவதற்கு ஒரு நிமித்த காரணம், ஒரு உபாதான காரணம், ரெண்டு காரணங்களும் இருக்கணுமே. இந்த பிரபஞ்சத்துக்கு எது காரணமோ, ஜென்மாத்ய யதோன்வயாத்து இதரதஸ்ச, ஜென்மாத்ய யதா, ஜென்மாதின்னு சொன்னதுனால, ஜென்மான்னு சொன்னால் பிறப்பு, உலகத்துடைய பிறப்புக்கு எது காரணமோ, அப்புறம் பிறந்தப்புறம் இந்த உலகத்தை ரட்சிக்கிறது, ரட்சிக்கப்பட்ட உலகம் கடைசியில் மகாப்பிரளய காலத்தில் போய் ஏதோ ஒரு வஸ்துவில் போய் லயமடைய வேண்டியிருக்கு. அந்த சிருஷ்டி ஸ்திதி சம்ஹாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய மூணு விஷயங்களுக்கும் எது காரணமாக இருக்கோ, ஜென்மாத்ய யதா, ஜென்மாத்ய சேதகாங்கிறது பிரம்மசூத்திரத்தில் ஒரு சூத்திரம், அதாத்தோ பிரம்ம ஜிக்யாசா அப்படின்னு முதல்ல ஒரு சூத்திரம் சொன்னார். ஜென்மாத்ய சேதகான்னு ரெண்டாவது சூத்திரம், அந்த பிரம்மசூத்திரத்தை அப்படியே ஸ்லோகத்தில் போட்டுவிட்டார். ஜென்மாத்ய யதா அன்பஜாத்து இதரதஸ்ச, ரெண்டு விதமாக இதை தெரிஞ்சுக்கோன்னுட்டேன். அதாவது டெஸ்ட் ஆஃப் கன்கார்டன்ஸ்னு ஒன்று இங்கிலீஷில், டெஸ்ட் ஆஃப் டிஸ்கார்டன்ஸ்னு ஒன்று. ஒரு அக்னி இருந்தால் புகை ஏற்படுறது, புகையை பார்த்துட்டு இந்த புகை இருக்கிறதுனால காரியமாக இருக்கக்கூடிய எஃபெக்டாக இருக்கக்கூடிய புகை இருக்கிறதுனால காரணமாக இருக்கக்கூடிய அக்னி இருக்கணும் அப்படின்னு, வென் யூ இன்ஃபர் தி ப்ரசன்ஸ் ஆஃப் தி காஸ் ஃப்ரம் தி ப்ரசன்ஸ் ஆஃப் தி எஃபெக்ட், அது அன்வயம்னு பேர். அக்னி இல்லைனா புகை இல்லை. வென் யூ இன்ஃபர் தி ஆப்சன்ஸ் ஆஃப் தி எஃபெக்ட் ஃப்ரம் தி ஆப்சன்ஸ் ஆஃப் தி காஸ், அது டெஸ்ட் ஆஃப் டிஸ்கார்டன்ஸ்னு பேர், வெத்திரேகம்னு பேர். ரொம்ப சுலபமாக சொன்னால், ஒன்று காரணம் இருக்கிறதுனால ஒரு காரியம் இருக்குங்கிறது அன்வயம், அந்த காரணம் இல்லைன்னா இந்த காரியம் ஏற்படாதுங்கிறது வெத்திரேகம். இந்த மாதிரி ரெண்டு விதமான டெஸ்டாலையும், உலகம் ஒன்று இருக்குன்னா அதுக்கு காரணமாக ஒரு வஸ்து இருக்கணும், அது வந்து அன்வயம், அந்த வஸ்து இல்லைன்னா இந்த உலகம் வந்திருக்க முடியாது அப்படின்னு சொல்கிறது வெத்திரேகம். இப்படி ரெண்டு விதமான அப்ரோச்சஸால இந்த உலகத்துக்கு ஏதோ ஒரு காரணம் ஒன்று இருக்கணுமே. சரி, இது வந்து ஜீவனோ அப்படின்னு கேட்டேன். ஏன்னா ஜீவனே சொப்னத்தில் ஒரு உலகத்தையே சிருஷ்டி பண்ணுறான். அந்த மாதிரி உலகத்தை சிருஷ்டி பண்ணக்கூடிய ஜீவன் இல்லை, அர்த்தேஷு அபிஜ்ஞா, எல்லாம் தெரிஞ்ச ஒரு வஸ்துவாக இருக்குது. அடுத்தாப்புறம் சொன்னாள், சரி மாயைங்கிற பிரகிருத்தியோன்னு கேட்டால், பிரகிருதி இல்லை, இது சுயமாக பிரகாசிக்கக்கூடியது, ஸ்வராட்டு அர்த்தேஷு அபிஜ்ஞஸ்வராட்டு, ஸ்வேனைவ விராஜதே இது ஸ்வராட்டு, சுயமாக பிரகாசிக்கக்கூடியது, அதுதான் ஸ்வராட்னு பேர். எங்கள் பெரியவா தீட்சுவால் ஒரு திருஷ்டாந்தம் சொல்லுவார். பழைய காலத்தில் கிராமங்களில் காமராறேன்னு இருக்கும் கிரகத்தில், ஓட்ட உடச்சல் வேண்டாதெல்லாம் போட்டு வச்சிருப்பார், இருட்டாக தான் இருக்கும், அங்கே வேறு ஒன்றும் வெளிச்சம் கிடையாது. அங்கே போய் ஏதோ ஒரு வஸ்துவை தேடி எடுத்துன்னு வரணும்னா, இங்கே அந்த காலத்தில் இந்த டார்ச்சர்லாம் இல்லாத பொழுது அகல் விளக்கே ஏற்றிட்டு போனான். அகல் விளக்குடைய வெளிச்சத்தில் அந்த வஸ்துக்கள் எங்கெங்கே இருக்குதுன்னு தெரியுது, ஆனால் அத்தனை வஸ்துக்களையும் காட்டி கொடுக்கறதுக்கு அகல் விளக்கு தேவையாக இருக்குது, அகல் விளக்கு எங்கே இருக்குதுன்னு காட்டுறதுக்கு இன்னொரு அகல் விளக்கு தேவையில்லை. அந்த மாதிரி சுயமாக பிரகாசிக்கக்கூடிய ஒரு வஸ்து இருக்குது,
அதனால உலகம் முழுக்க பிரகாசிக்கிறது. சந்திரன் சூரியன் அக்னி எல்லாமே நட்சத்திரங்கள் எல்லாமே பிரகாசிக்கிறது. ஆனால் அந்த வஸ்துவை பிரகாசிக்கிறதுக்கு வேற ஒரு வஸ்து தேவையில்லை, அது சுயமாக பிரகாசிக்கக்கூடியது. ஸ்வயம் ஸ்வயம் பிரகாசத்தே ஸ்வயம் ராஜதே. அதனால்தான் ஸ்வேனைவ ராஜதே அப்படின்னு ஸ்ரீதரியத்தை அப்படி பண்ணிருக்காள், அர்த்தம் பண்ணிருக்காள் ஸ்வராட்டு பேர். அப்போ ஸ்வயமாக பிரகாசிக்கிறதுனால இது மாயை இல்லை, பிரகிருதி இல்லை. ஹிரண்ய கர்ப்பன்னு சொல்லக்கூடிய பிரம்மாவோன்னு, ஹிரண்ய கர்ப்ப சமவர்த்ததாகிரே பூதஸ்ய எல்லா ஜீவராசிகளுக்கும் உற்பத்தி ஸ்தானமாக இருக்கக்கூடிய பிரம்மதேவனை பதிரேக ஆசீத்து அப்படின்னு வேதம் போய் பேசித்து, அந்த ஹிரண்ய கர்ப்பன்னு சொல்லக்கூடிய பிரம்மாவோ அப்படின்னு, பூதஸ்ய ஜாதகா பதிரேக ஆசீத்து அப்படின்னு வேதம் பேசிட்டு அந்த ஹிரண்ய கர்ப்பனும்னு கேட்டால், ஹிரண்ய கர்ப்பன் இல்லை பிரம்மா இல்லை, அந்த பிரம்மாவுக்கே சகல வேதங்களும் தானாக ஹிருதயத்தில் ஸ்புரிக்கும்படியாக செய்த ஒரு பரமாத்ம வஸ்துவை சொல்கிறேன். தேனே பிரம்ம ஹிருதாய ஆதி கவயே முஹ்யந்தி யத் சூரயஹ. எந்த வேதத்துடைய தாத்பரியத்தை தெரிஞ்சுக்கிறதுல ரொம்ப தெளிவாக ரொம்ப படித்தவாள்லாம் பிரமையடைஞ்சு போயிடுவாளோ, அப்பேற்பட்ட வேதங்கள் எல்லாம் தானே ஹிருதயத்தில் ஸ்புரிக்கும்படியாக பிரம்மாவுக்கு அனுகிரம் பண்ணிவிட்டாள் சுவாமி. இதை உபனிஷத் சொல்லித்து, யோ பிரம்மாணம் விததாதி பூர்வம் யோவை வேதாம்ச பிரகிணோதி தஸ்மை தகும் ததேவம் ஆத்ம புத்தி பிரகாசம் முமுக்ஷுர்வை சரணமகம் பிரபத்யே. பிரம்மாவை சிருஷ்டி பண்ணி அந்த பிரம்மாவுக்கு வேதத்துடைய ஆதாரத்தில் தான் சிருஷ்டி பண்ணணும். வேதத்தை இவர் மாட்டில் போய் ஒரு பாடசாலையில் உட்காந்து படிக்கிறதுன்னு ஆரம்பித்தா ரொம்ப நாள் ஆகும், அதுக்கெல்லாம் அவகாசம் இல்லை. அதனால் அனுகிரகத்தால் ஒரே க்ஷணத்தில் அவ்வளோ வேதங்களும் தானாக ஸ்புரிக்கும்படியாக பிரம்மாவுக்கு ஸ்புரிக்கும்படியாக பகவான் பண்ணிவிட்டார். இதை பட்டத்திரி நாராயணிகத்தில் சொல்கிற போது, ச பத்ம ஜன்மா விதிர விராசீத்து ஸ்வயம் பிரபுத்தா கிதபேதராசி. எட்டாவது தசகத்தில் போய் சொல்கிறார், ஸ்வயம் பிரபுத்தா கிதபேதராசி தேனே பிரம்ம ஹிருதாய ஆதி கவயே முஹ்யந்தி யத் சூரய தேஜோவாதி மிருதாம் யதா விநிமய யத்ரத்ர சர்கோ மிருஷா. அந்த பிரம்மாவையும் படைத்து அவருக்கும் வேதங்கள்லாம் தானாக ஸ்புரிக்கும்படியாக அனுகிரகம் பண்ண ஒரு பரமாத்மா. இன்னும் வேற என்ன சொல்லணும், இந்த பரமாத்மாவுக்கு என்ன லட்சணம் சொல்கிறது, இந்த உலகம் சத்தியமாற்றமாக தோணுறது எதனால் தோணுறது அப்படின்னா, தேஜோவாதி மிருதாம் யதா விநிமயகா எத்திரிசர்கோ மிஷா. பாலவனத்தில் போனா கொஞ்சம் தூரத்துலேருந்து பார்க்குற போது ஜலம் இருக்கிற மாதிரி இருக்கும், பின்னாடியே போனால் அந்த ஜலம் இருக்கக்கூடிய ஷோடு தெரியல, பின்னாடி ரிசீராயின்றே போகுது. இட் இஸ் எ மிரேஜ். இங்கிலீஷில் தான் வார்த்தை, தமிழில் காணல் நீர்னு சொல்லுவோம், சம்ஸ்கிருத்தில் மிருகதிருஷ்ணிகான்னு பேர். அந்த பாலவனத்தில் இருக்கக்கூடிய மிருகங்கள்லாம் தாகத்தால் பாதிக்கப்பட்டு ஜலம் கிடைக்க போகிறதுன்னு கிட்டக்க போகும், கிட்டக்க போனால் அது விலகி போயிட்டே இருக்கு அந்த ஜலம். வாஸ்தவத்தில் ஜலம் சூரியனுடைய உஷ்ணமான கிரணங்கள், அது அக்னியுடைய ஸ்வரூபம், தேஜஸுடைய ஸ்வரூபம். அந்த தேஜஸானது மண்ணில் படுற போது, மணலில் படுற போது, பூமியில் படுற போது, பிருத்திவி அப்பு தேஜஸ்னு அப்படிதானே அந்த பஞ்சபூதங்களுடைய கிரமத்தை பார்க்குற போது, கிராசஸ்டிஃபாம் பிருத்திவி, அதை விட கொஞ்சம் செட்டிலாக இருக்கக்கூடிய ஜலம், அதை விட செட்டிலாக இருக்கக்கூடியது தேஜஸ். இந்த பிருத்திவியும் தேஜஸும் சம்பந்தப்படக்கூடிய சமயத்தில் நடுவில் இருக்கக்கூடிய ஜலம் இருக்கிற மாதிரி ஒரு தோற்றம் ஏற்படுறது. தேஜோ வாரி மிருதாம் யதா விநிமயா. வாரினா ஜலம், மிருத்துன்னு சொன்னால் மண், தேஜஸ்னா அக்னி. இந்த மூணுல தேஜஸும் மணலும் கலக்கக்கூடிய சமயத்தில் ஜலம் இருக்கிற மாதிரி ஒரு தோற்றம் ஏற்படுறதே. எத்திர திருசர்கோ மிருஷா, மூணு விதமான சிருஷ்டிகள் மூணு குணங்களுடைய சம்பந்தத்தால் ஏற்படக்கூடிய சிருஷ்டி தான் திருசர்கா. சர்க்கானா சிருஷ்டின்னு அர்த்தம், சத்துவம் ரஜஸு தமசுங்கிற மூணு குணங்களுடைய சம்பந்தத்தால், மாயாவுடைய சம்பந்தத்தால் சிருஷ்டி ஏற்படுறது. அந்த தெய்வீகமான பிறவிகள், மனுஷலோகத்தில் ஏற்படக்கூடிய பிராணிகள்,
அதே மாதிரி ஸ்தாபர வர்க்கங்கள் இப்படி பலவிதமான சிருஷ்டிகள் எந்த ஒரு மாயால் ஏற்படுதோ அந்த மாயா சக்தியால இந்த உலகமும் சத்தியமாட்டமா தோணுது. எத்த திருசர்கோ அமிர்ஷா அப்படின்னு சொன்னா சத்தியமா தோணுது. ஏன் தோணுதுன்னா, நம்ம பழைய எக்ஸாம்பிளுக்கு திரும்பி வருவோம். இது வந்து நூற்றுக்கணக்கான இடங்கள்ல வேதாந்த சாஸ்திரத்துல சொல்லியிருக்கா. ரஜ்ஜு சர்ப்ப பிரமேன்னு பேர். ஒரு கயிறை பார்த்து பாம்புன்னு பிரமை அடைகிறது. அந்த பாம்புங்கிற எண்ணம் மனசுல பிரமையா இருந்தாலும் அந்த எண்ணம் எதனால வந்தது? அங்க ஒரு கயிறு இருந்ததுனால்தான். கயிறுன்னு ஒண்ணு இல்லைன்னா அங்க பாம்புங்கிற எண்ணமே மனசுல வராது. அந்த கயிறு தான் அதிஷ்டானம். அதுக்கு மேல மனசால கல்பிதமா இருக்கக்கூடிய அந்த பாம்பு தான் அது ஆரோபிதம் அப்படின்னு பேர். அந்த மாதிரி இந்த உலகம் ஆரோபிதம். இட் இஸ் சம்திங் விச் ஹாஸ் பீன் சூப்பர் இம்போஸ்ட். ஃபார் சம்திங் டு பி சூப்பர் இம்போஸ்ட் யூ ரிக்வயர் சம்திங் எ சப்ஸ்ட்ராட்டம் ஆன் விச் தட் சூப்பர் இம்போசிஷன் இஸ் தான். அந்த சப்ஸ்ட்ராட்டம் தான் பிரம்மம். அதுக்கு மேலே சூப்பர் இம்போஸ்டாக இருக்கக்கூடிய ஆரோபிதமாக இருக்கக்கூடிய தான் பிரபஞ்சம். பிரம்மம் சத்தியமாக இருக்கிறதுனால அந்த சத்தியமான பிரம்மத்துடைய சம்பந்தம் உலகத்துக்கு ஏற்படுறதுனால இதுவும் சத்தியமாக தோணுது. பெருங்காயம் வச்சிருந்த டப்பால எதை வச்சாலும் பெருங்காய வாசனை வர மாதிரி பிரம்மம் சத்தியமாக இருக்கிறதுனால அந்த சத்தியமான பிரம்மத்துக்கு மேலே ஆரோபிதமாக இருக்கக்கூடிய பிரபஞ்சமும் சத்தியமாக தோணுது. அப்புறம் யாரோ ஒருத்தர் வந்து விளக்கடிச்சு காட்டின உடனே இந்த பாம்பு மறைஞ்சு போகிற மாதிரி ஞானம் என்ற ஒளி வீசக்கூடிய சமயத்தில் பிரபஞ்சம் சத்தியமில்லை, இதுக்கு ஆதாரமாக இருக்கக்கூடிய பிரம்மம்தான் சத்தியம்னு தோணுது. எத்த திருசர்கோ மிருஷா, மிருஷானா போய் எத்த திருசர்கோ மிருஷா, எந்த பிரம்மத்தை தெரிஞ்சுட்டா இந்த பிரபஞ்சம் முழுக்க சத்தியமில்லைன்னு தெரிஞ்சு போயிடுமோ? எந்த பிரம்மத்தை தெரிஞ்சுக்கிற மட்டும் பிரம்மத்துடைய சம்பந்தத்தால் உலகம் சத்தியமாக தோணுறதோ? அப்பேற்பட்ட பரபிரம்மம் ஒன்று இருக்கு. அது எப்படி இருக்குன்னா, தன்னுடைய பிரகாசத்தால் கோக்கம் கோக்கம்னு சொன்னால் ஏமாத்துறதுன்னு அர்த்தம். உலகத்தை ஏமாத்தக்கூடிய வித்தியா இருக்கு உலகம். அந்த உலகத்துடைய சத்தியமாக இருக்கு உலகம்னு நினைக்கக்கூடிய பிரமை தன்னுடைய பிரகாசத்தால் ஞான பிரகாசத்தால் போக்கி வச்சிருக்கக்கூடிய பிரம்மம். எந்த ஒரு பரபிரம்மமானது பரம சத்தியமாக இருக்குமோ, எல்லா காலங்கள்லேயும் இருக்குமோ, எந்த பரபிரம்மத்திலேருந்து இந்த உலகம் முழுக்க ஏற்பட்டுதோ, எந்த பரபிரம்மத்துடைய ஒரு பிரபாவத்தால் இந்த உலகம் முழுக்க ரட்சிக்கப்படுறதோ, எந்த பரமாத்மாவிடத்தில் போய் இந்த உலகங்கள்லாம் மறுபடியும் லயமடையுமோ, எல்லாம் தெரிஞ்ச சர்வஜ்ஞனாக இந்த பரமாத்ம ஸ்வரூபம் பிரகாசிக்குமோ, எந்த பரபிரம்மம் ஸ்வயமாக பிரகாசிக்கக்கூடிய வஸ்துவோ, மகான்களெல்லாம் பிரமையடையக்கூடிய வேதத்தை ஒரே க்ஷணத்தில் பிரம்மாவுக்கு தானாக ஹிருதயத்தில் ஸ்புரிக்கும்படியாக எந்த ஒரு பரபிரம்மம் செய்ததோ, எந்த பரபிரம்மத்துடைய சம்பந்தத்தால் இந்த தேஜஸும் மனதும் சேரக்கூடிய சமயத்தில் நடுவில் இல்லாத ஒரு ஜலம் இருக்கிற மாதிரி காட்சி அடிக்கிற மாதிரி பிரபஞ்சம் வாஸ்தவத்தில் இல்லாத பிரபஞ்சம் இருக்கிற மாதிரி எந்த பரபிரம்மத்துடைய சம்பந்தத்தால் தோணுறதோ, எந்த பரபிரம்மத்தை தெரிஞ்சுட்டா இந்த மூணு விதமான குணங்கள் சத்துவம் ரஜஸ்தமசுங்கிற குணங்களுடைய சேர்க்கையால் ஏற்பட்ட இந்த சிருஷ்டி முழுக்க சத்தியம் இல்லைன்னு தெரிஞ்சு போயிடுமோ? அப்படி ஒரு பரபிரம்மம் இருக்கு அப்படின்னு நாம் தெரிஞ்சுட்டா போருமா? அந்த பரபிரம்மம் இருக்குன்னு தெரிஞ்சுட்டதுனால நமக்கு என்ன லாபம்? நாம் வேறு இல்லை, அந்த பரபிரம்மம் வேறு இல்லைங்கிற ஞானம் வந்தால்தான் மறுபடியும் ஜென்மா வராமல் இருக்கும். அந்த ஞானம் பரபிரம்மமாக பார்த்து அனுகிரகம் பண்ண வேண்டிய விஷயமா இருக்கு. இவன் தன்னுடைய பிரயத்னத்தால் அடையக்கூடியது இந்த ஞானம். முதல் நாளே சொன்னேன், கர்மாவும் பக்தியும் மாத்திரம்தான் ஜீவன் செய்யக்கூடியது. ஞானம்ங்கிறது பகவானா பார்த்து அனுகிரகம் பண்ண வேண்டிய ஒரு அனுபூதியாக இருக்கு. அந்த அனுபூதி இட் இஸ் அன் எக்ஸ்பீரியன்ஸ். இட் இஸ் நாட் எ டெஸ்டினேஷன். இட் இஸ் நாட் சம்திங் டு பி அட்டைன்ட் ஆர் அகாம்ப்ளிஷ்ட். இட் இஸ் அன் எக்ஸ்பீரியன்ஸ். வாஸ்தவத்தில் நம்ம சுரூபமாக இருக்கக்கூடியது அந்த பிரம்மம் அப்படின்னு உணர்றதுக்கு பிரம்மத்துடைய அனுகிரகத்தால் தான் ஞானம் வரணும். அந்த அனுகிரகம் வரணும்னா நாம் என்ன செய்யணும்? தியானம் பண்ணிகிட்டே இருக்கணும். அதுதான் தியானம் பண்ணுறோம். சத்தியம் பரம் தீமகி அப்படின்னு தியானம் பண்ணுறோம் அப்படின்னு முடிகிறது அந்த ஸ்லோகம். தியானம்னா உபாசனம். இதை மேல்நாட்டிலேருந்து ஒரு இண்டாலஜிஸ்ட்
மகா பெரியவாள் தரிசனம் பண்ணுறதுக்காக வந்தா. இன்றைக்கி குருவாரமாக இருக்குது, அவளுடைய ஸ்மரணம் எப்படியோ கொண்டு வந்து சேர்க்குறா. அதோட பௌர்ணமியாக இருக்குது, அம்பாளுக்கு ரொம்ப விசேஷமான தினம். அம்பாளுக்கு ஏற்பட்ட 1000 நாமாக்கள்ல ஒரு நாமா நித்யா ஜெகததிஷ்டானாயை நமஹ. மித்தியா இருக்கக்கூடிய உலகத்துக்கு ஆதாரம், சத்தியமான ஆதாரமாக இருக்காள் அம்பாள். அதை பற்றி ஒரு நிமிஷம் கழித்து சொல்கிறேன். ஒரு இண்டாலஜிஸ்ட் பெரியவாள தரிசனம் பண்ணுறதுக்காக வந்தார். அவர் நிறைய நம்ம சாஸ்திர புஸ்தங்கள்லாம் படிச்சிருக்கார். பெரியவாள்கிட்ட கேட்டால், நான் நிறைய படிச்சிருக்கேன், இந்த உபாசனம் உபாசனம்னு ஒரு வார்த்தை, ஏன்னா வேதமானது 3 காண்டங்களாக இருக்குது. கர்மகாண்டங்கிறது பேஸு, அட் தி அபெக்ஸ் ஆஃப் த பிரமிட் பார்த்தேன்னா ஞான காண்டம், நடுவில் உபாசனா காண்டம். இந்த உபாசனம்னு வேதத்தில் சொல்கிறது தான் பக்தி, பக்தின்னு புராணங்கள்லாம் சொல்கிறது. உபாசனம் என்னன்னு எனக்கு சரியாக புரியல அப்படின்னு கேட்டார். அதுக்கு பெரியவா சொன்னான், அவர் சம்ஸ்கிருதம் படிச்சிருக்கிறதுனால சம்ஸ்கிருத்தியே சொன்னால், தியானமேவ உபாசனம், தியானம்தான் உபாசனம். ஒரே வஸ்தூவில் போய் மனசு அப்படியே சுபமான வஸ்தூவில் அப்படியே நின்றுடுச்சுனா, வேற ஸ்மரணம் இல்லாமல், வேற சிந்தனை இல்லாமல், வேற ஒரு எண்ணம் குறுக்கிடாமல் ஒரே வஸ்தூவில் போய் நின்றுடுச்சுனா அது தியானம். அந்த மாதிரி தியானம் பண்ணுறோம், உபாசிக்கிறோம், தீபகி தியானம் பண்ணுறோம் அப்படின்னு விட்டாள். உலகமெல்லாம் சத்தியமாக எதனால் தோணுதுன்னா பிரம்மம் ஆதாரமாக இருக்கிறதுனாலன்னு சொன்னேன். அதனால் லலிதா சஹஸ்ரநாமத்தில் இருக்கக்கூடிய நாம வித்யாஜகத அதிஷ்டானாங்கிற நாம நமக்கு ஞாபகப்படுத்துறது. சிங்கேரியில் 34வது பீடத்தில் ஆச்சாரியர்களாக இருந்த சந்திரசேகர பாரதி மகாஸ்வாமிகள் நம்ம பெரியவாளுக்கு கான்டெம்பரரியாக இருந்தவா. ஒரே சமயத்தில் 2 ஞானிகள் பிரகாசித்த ஒரு காலம் அது. ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஆஃப் தி 20th செஞ்சுரி பார்த்தேன்னாக்க அது பெரிய கோல்டன் பீரியட்னு சொல்லணும். காஞ்சிபுரத்தில் மகாபிரிவா, சிங்கேரியில் சந்திரசேகர பாரதி மகாஸ்வாமிகள், திருவண்ணாமலை ரமண மகர்ஷி, திருக்கோயிலூரில் ஞானானந்த சுவாமிகள், எத்தனை மகான்கள், எத்தனை ஞானிகள் ஒரே சமயத்தில் இருந்து அனுகிரகம் பண்ணிருக்கா. அந்த காலத்தில் சிங்கேரி போகிறது அவ்வளோ சுலபம் இல்லை, ரொம்ப சிரமப்பட்டு யாத்திரை பண்ணும். இப்போ நினைக்கிறவா டக்குன்னு ஒரு மேங்களூருக்கு ஃப்ளைட்டுக்கு பிடிக்கிறா, அங்கேருந்து காரை வச்சுன்னு போயிட்டு வந்துடுறா. அந்த காலத்தில் அவ்வளோ சௌரியமாக போக முடியாது. ஒரு கோஷ்டி வித்வான்கள் வடக்கேந்து அவ சிங்கேரி ஆச்சாரியை தரிசனம் பண்ணும்னு 2-3 நாள் யாத்திரை பண்ணி, ட்ரெயினில் யாத்திரை பண்ணி வந்திருக்கா. இவள் வரும்போது ராத்திரி ஆயிடுத்து சிங்கேரியில். ராத்திரி பூஜை எப்போதுமே ஆச்சாரியால் தான் பண்ணுவாள், சிங்கேரி சம்பிரதாயம் அப்படி தான். அங்கே வந்து தரிசனத்துக்காக வந்தால் இவர் குங்குமத்தால் அம்பாளுக்கு அர்ச்சனை பண்ணிகிட்டே இருக்காள். இவளுக்கு மனசில் கொஞ்சம் சப்புன்னு போயிடுத்து. ஒரு பெரிய அத்வைத பீட்டம், பகவத் பாதாளுடைய பரம்பரையில் வந்த பீட்டத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர், ஏதோ வேதாந்த விசாரம் பண்ணிண்டு பாஷ்யங்கள் எல்லாம் சிஷியாளுக்கு சொல்லி கொடுத்துட்டு அப்படி இருந்தாக்க அது பொருத்தமாக இருக்குது. இவர் என்ன ரிச்சுவலிஸ்டிக் வருஷத்தில் குங்குமத்தை எடுத்து போட்டுருக்காரே, இந்த அத்வைத அனுபவத்தை விட இது வசத்தியாக அவருக்கு போயிடுமா அப்படின்னு நினச்சுட்டா மனசில். ஆச்சாரியாள்கிட்ட போய் கேட்க முடியுமா, நீங்கள் ஏன் குங்குமத்தால் அர்ச்சனை பண்ணுறேன்னு எந்த ஆச்சாரியாள்கிட்டயாவது போய் கேட்க முடியுமா. அவள் ராத்திரி பூஜையெல்லாம் முடிஞ்சது, அவள் ரூமில் போய் தங்கி விட்டா. மறுநாள் காலத்தால் ஸ்நானம் அனுஷ்டானம்லாம் முடிச்சுட்டு தீர்த்த பிரசாதம் வாங்கிக்கிறதுக்காக வந்தாள். அப்போ கூட்டம் கொஞ்சம் அவ்வளோ இருந்திருக்காது போல் இருக்கு. இப்போ ஆச்சாரியா சன்னியாசிகளுக்கு மாத்திரம்தான் டைரெக்டாக தங்கையாவது தீர்த்தம் கொடுக்குற, கூட்டம் சமாளிக்க முடியறது இல்லை. அன்றைக்கெல்லாம் ஆச்சாரியாலே எல்லாருக்கும், கிரகஸ்தாளுக்கு உள்பட ஆச்சாரியாலே தங்கையால் தீர்த்தம். காலத்தால் பட்டர் பூஜை சிங்கேரி சம்பிரதாயத்தில் தீர்த்தம் மாத்திரம் ஆச்சாரியால் கொடுக்குற. இவள் முறை வந்த உடனே கையை நிட்டுனா தீர்த்தம் வாங்கிக்கிறதுக்கு. லலிதா சஹஸ்ரநாமம் அம்பாளை பற்றி என்ன சொல்ல தெரியுமா, மித்தியா இருக்கக்கூடிய உலகத்துக்கு சத்தியமான ஆதாரமாக அதிஷ்டானமாக அவள் இருக்கா. உங்கள் அத்வைத சாஸ்திரத்தில் இதை விட ஒரு பெரிய தத்துவத்தை சொல்லியிருக்கோ அப்படின்னு சிரிச்சுட்டே கேட்டார். அதாவது நான் ஏதோ மெக்கானிக்கலாக குங்குமத்தை எடுத்து போட்டுருக்கேன் ஸ்ரீசக்கரத்தில் நினைக்காதேடாப்பா, நான் அப்படியே இவ்வளவுக்கு ஆதாரமாக இருக்கக்கூடிய பிரம்ம நிஷ்டையில் இருக்கேங்கிறத இன்டைரக்டாக சொல்லிவிட்டாள் ஆச்சாரியா. அவளுக்கு ஒரே ஆச்சரியம், வாயத்திறந்து சொல்ல எல்லாரும் மனசுக்குள்ளே நினைச்சேன்னோ. ஆச்சாரியர்களுக்கு எப்படி தெரிஞ்சுது, ஞானிகளுக்கு தெரியாத வஸ்து ஒன்று உண்டா, பிரம்மத்தையே தெரிஞ்சின்றவாளுக்கு உலகத்தில் தெரியாத வஸ்து ஒன்று உண்டா. அந்த மாதிரி மித்தியாக இருக்கக்கூடிய ஜெகத்துக்கு சத்தியமான அதிஷ்டானமாக இருக்கக்கூடிய பிரம்மத்தை தியானம் பண்ணுறோம். இது ஜாங்கிற அக்ஷரத்தை ஆரம்பிக்கிறது. இந்த பாகவதமே கிருஷ்ண பரமாத்மாவோட சரித்திரம் பிரதானமாக இருக்குது. கிருஷ்ணனோ தசாவதார கிரமத்தில் பார்த்தேன்னா 8வது அவதாரம். தேவகி வசுதேவருக்கு பிறந்த குழந்தைகள் தேவகியுடைய கர்ப்பத்துடைய கணக்கு பார்க்கும்போது 8வது கர்ப்பம். அதனால் ஆரம்பமும் 8வது அக்ஷரம். அதாவது காதி நவான்னு ஒரு கணக்கு, கடப்பியாத சங்கியில் காக்கா காங்க சா சா ஜா ஜா, இந்த 9 ஒரு குரூப்,
காதீனமான்னு சொல்லுது. அதில் பார்த்தீங்கன்னா கா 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 சா சா ஜா எட்டாவது, எட்டாவது அக்ஷரத்தால் ஜென்மாத்யஸ்ய யதோன்வயாது இதரதஸ்ச அர்த்தேஷு அபிஜ்ஞஸ்வராட் தேனே பிரம்மஹிருதாய ஆதிகவயே முஹ்யந்தி யத் சூரயஹ தேஜோவாரி மிருதாம் யதா விநிமயஹ யத்ரத்ர ஸர்கோ மிருஷா தாஹம்னா ஸ்வேன சதா நிரஸ்த குஹகம் சத்யம் பரம் தீமஹி. காயத்ரி மகாமந்திரத்துடைய சாரத்தை இந்த ஸ்லோகத்தில் சொல்லிவிட்டாள்னு ஸ்ரீதரர் வியாக்கியானத்தில் மத்ஸ்ய புராணத்திலேருந்து கோட் பண்ணிருக்காள். எத்யா எத்ராதிகிருத்ய காயத்ரீம் வன்யதே தர்ம விஸ்தர விருத்ராசுர வதோபேதம் ஸ்ரீமத் பாகவதம் விதுஹு. பாகவதம்னு எதுக்கு பேருனாள், விருத்த சரித்திரத்தை ரொம்ப முக்கியமாக சொல்கிறாள். வேத புராணத்திலேருந்தும் பிரமாணம் காட்டிருக்காள் ஸ்ரீதரர். காயத்ரியுடைய ஸ்வரூபத்தை நிரூபணம் பண்ணுறாள். அதே மாதிரி பத்மபுராணத்தில் அம்பரீஷனுக்கு கௌதமர் எடுத்து உபதேசம் பண்ண பாகத்திலேருந்து கோட் பண்ணுற போது காயத்ரியாச்ச சமாரம்பக காயத்ரியால் ஆரம்பிக்கப்படக்கூடியது தம் பாகவதம் விதுகு, அதுதான் பாகவதம்னு சொல்லியிருக்காள். காயத்ரியில் காமனா தீமகி அப்படிங்கிறத அந்த ஒரு பதம் காமனா வந்துடுச்சு. இந்த ஸ்லோகத்திலையும் காயத்ரியிலையும் காமனா வந்துடுச்சு. எந்த ஒரு உத்தமமான தேஜஸானது, சிரேஷ்டமான தேஜஸானது சூரிய ரூபத்தில் பிரகாசிக்கிறதோ, அந்த சூரிய மண்டலத்துக்கு பிரகாசத்தை கொடுக்கக்கூடிய அந்த பரமாத்ம ஸ்வரூபத்தை தியானம் பண்ணுறோம் அப்படின்னு தானே காயத்ரியுடைய அர்த்தம். புத்தி எல்லாருடைய புத்தியும் தூண்டி விடட்டும்னு பிரார்த்திக்கிறது காயத்ரி மகாமந்திரம். அதே தீமகி சப்தம்தான் இந்த முதல் ஸ்லோகத்தில் ஜென்மாத்யஸ்யயதோன்வயாத் இதரதஸ்ச அர்த்தேஷு அபிஜ்ஞஸ்வராட் தேனே பிரம்மஹிருதாய ஆதிகவயே முஹ்யந்தி யத் சூரயஹ தேஜோவாரி மிருதாம் யதா விநிமயஹ யத்ரத்ர ஸர்கோ மிருஷா தாஹம்னா ஸ்வேன சதா நிரஸ்த குஹகம் சத்யம் பரம் தீமஹி. கோட் பண்ணிருக்கக்கூடிய ஸ்லோகத்திலேருந்து ஒரு பாகம்தான் சொன்னேன். மீதி ஸ்லோகத்தை பார்த்தேன்னாக்க லிகித்வா தச்சயோ தத்யாத் ஹேமசிம்ம சமன்விதோ பௌஷ்டபத்யாம் பௌர்ணமாஸ்யாம். பௌஷ்டபதி பௌர்ணமி, இதுக்கு முந்தின பௌர்ணமி பௌஷ்டபதி பௌர்ணமியாக இருந்தது. அந்த பௌஷ்டபதி பௌர்ணமி அன்னைக்கு கையால் பாகவதத்தை எழுதி நல்ல ஸ்வர்ண சிம்மாசனத்தோடு சேர்த்து உத்தம பாத்திரமாக இருக்கக்கூடிய ஒரு பெரியவாளுக்கு கொண்டு போய் கொடுத்துட்டாக்க அவருக்கு என்ன பலன்னால், சப்ராப்னோதி பரம்பதம், திரும்பி வர வேண்டிய அவசியம் இல்லாத மோட்சபதத்தை அடைகிறாள். இப்படியெல்லாம் வேற புராணங்களில் சொல்லியிருக்கக்கூடிய வாக்கியங்கள், மத்ஸ்ய புராணம், பத்மபுராணம், இன்னும் வேற புராணங்களில் இருக்கக்கூடிய வாக்கியங்களுக்கெல்லாம் பிரமாணமாக காட்டிருக்கார் ஸ்ரீதர். அப்பேற்பட்ட ஒரு பரபிரம்மத்தை தியானம் பண்ணுறோம் அப்படின்னு முதல் ஸ்லோகம் சொல்லுது. எப்படி தியானம் பண்ணுறது, எப்படி உபாசிக்கிறது, அதுக்கு மூணு மார்க்கங்கள் இருக்குது. கர்மானுஷ்டானம் பண்ணக்கூடிய மார்க்கம் ஒன்றும், ஞான மார்க்கம் ஒன்றும், பக்தி மார்க்கம் ஒன்றும். இந்த மூணு மார்க்கத்தையும் சொல்லக்கூடியதாக இருக்குது இந்த கிரந்தம்னு ரெண்டாவது ஸ்லோகத்தில் தர்ம புரோஜித கைதவோத்ர பரமஹ நிர்மத்சராணாம் சதாம் வேஹேத்யம் வாஹஸ்தவம் அத்ர வஸ்து சிவதம் தாபத்ரயோன்மூலனம் ஸ்ரீமத் பாகவதே மகாமுனி கிருதே கிம் வா பரைஹி ஈஸ்வரஹ சத்யோ ஹிருதி அவருத்யதே அத்ர கிருதிபிஹி சுஷ்ரூஷு விஸ்தக்ஷணாத். புரோஞ்சித கைதவகாங்கிறதுக்கு ஸ்ரீதர் ரொம்ப அற்புதமாக வியாக்கியானம் பண்ணி, நான் இந்த ஸ்லோகத்துக்கு ஏற்கனவே நேற்றுக்கு அர்த்தம் சொன்னாலும் கூட ஸ்ரீதரியத்தில் சொல்லியிருக்கக்கூடிய அர்த்தத்தை சங்கேபமாக இப்போ அனுபவிக்கணும். புரோஞ்சித கைதவகான்னு சொன்னால் அந்த பலாபிசந்தி, அந்த பழம், ஏதாவது ஒரு பலன் கிடைக்கணும், ஒரு கர்மாவை பண்ணால் ஒரு பலன் கிடைக்கணும்னு எதிர்பார்ப்பு இருக்கே அதுதான் கைதவம்னு விட்டேன். அந்த பிராங்கிற ஒரு அக்ஷரத்தை உஜ்ஜித கைதவகான்னு சொல்லாமல் புரோஞ்சித கைதவகான்னு சொன்னதுனால மோக்ஷாபிசந்திச்ச நிரஸ்தா அப்படின்னு அர்த்தம் பண்ணேன். மோக்ஷம் வேணும் என்ற எண்ணமும் இல்லை, இந்த உலகத்தில் ஒரு பலன் வேணுங்கிற எண்ணமும் இல்லை. அந்த தர்மத்துடைய லட்சியம் என்னன்னா
பகவத் ஆராதனம், ஆராதன லட்சணம், பகவான் ஆராதிக்கிறது மாத்திரம்தான் அந்த தர்மத்துக்கு லட்சணம். அப்பேற்பட்ட தர்மத்தை சொல்லிருக்கு இந்த பாகவதத்துல. தர்ம புரோஜித கை தவோத்திர பரமஹ நிர்மத்சரணம். மாத்சரியம்னா பரோத்கர்ஷா சகனம் மாத்சரியம் தத் ரஹிதானாம் நிர்மத்சராணாம். பொறுத்தையார் நன்னா இருக்கிறத பார்க்க பொறுக்க முடியாமல் இருக்கிறதா மாத்சரியம், பொறாமை. அந்த மாத்சரியம் இல்லாத சதாம்னா சர்வபூதானுகம்பினாம்னு அர்த்தம் பண்ண. எல்லா ஜீவராசிகளுக்கும் ரொம்ப கருணை காட்டக்கூடியவர்களாக இருக்கக்கூடிய மகான்கள் எந்த தர்மத்தை அனுஷ்டானம் பண்ணுவாளோ, எந்த தர்மத்தை பகவத ஆராதனத்துக்காக மாத்திரம் பகவானுக்கு அர்ப்பணமாக மாத்திரம் செய்கிறதோ அப்பேற்பட்ட தர்மத்தை நிஷ்காமியமான கர்மாவை சொல்லியிருக்காள். எந்த ஒரு ஞானத்தை அடைஞ்சுவிட்டா இந்த தாபத்திரயங்கள் ஆத்தியாத்மிகம் ஆதி தெய்வீகம் ஆதி பௌத்திகம்னு சொல்லக்கூடிய மூணு விதமான தாபங்களும் வேரோட கிள்ளி எரியப்படுமோ நிர்மூலமாக போயிடுமோ, அப்பேற்பட்ட ஞானத்தை சொல்லிருக்காள். வேத்யம் வாஸ்தவமத்ர வஸ்து சிவதம் தாபத்ரயோன்மூலனம் ஸ்ரீமத் பாகவதே மகாமுனி கிருதே கிம் வா பரைஹி ஈஸ்வரஹ சத்யோ ஹிருதி அவருஜ்யதே அத்ர கிருதிபிஹி சுஷ்ரூஷு விஸ்தக்ஷணாத். எல்லாத்துக்கும் மேலாக முத்தாய்ப்பு வச்சாப்பத இந்த பக்தியை சொல்லிருக்காள். அதுலேயும் சிரவண பக்தி, கேட்கணும்னு நினைச்சா போருமா, கேட்கணும்னு ஆசைப்பட்டா போருமா, பகவான் உள்ள வந்து விடுறாள், அந்த க்ஷணத்திலேருந்து ஹிருதயத்தை விட்டு விலக மாட்டாள். சுவாமி இவ்வளவு விஷயங்கள் கர்மா நிஷ்காமியமான கர்மா ஞானம் பக்தி மூணையும் சொல்றதே, இதுக்கு என்ன பெருமை நாள், வேதமயமா இருக்கக்கூடிய விருட்சத்திலேருந்து பழுத்து தானா நழுவி கீழே விழுந்திருக்கக்கூடிய பழம் இது. அதாவது வேதத்தை உண்மையா ஒருத்தன் ஆராதிச்சான்னா உபாசிச்சான்னா இந்த பகவானுடைய அனுபவத்துல தான் கொண்டு போய் விடும். தானா பழுத்த பழம் இது, யாரோ பழுக்க வச்சு செயற்கையா பழுக்க வச்ச பழம் இல்ல. நிகம கல்பதரோகோகரிதம் பலம் சுகமுகாது அமிர்திரபசம் யுதம் விபத பாகவதம் ரசம் ஆஹாரயம் முகுரகோ ரசிகாக புவிபாவுக்காக. கிருஷ்ண பக்திங்கிற பாவம் இருக்கக்கூடிய பரம ரசிகால கூட்ட இந்த பழம் வேதமயமா இருக்கக்கூடிய விருட்சம் கல்ப விருட்சத்துல கடையிலேருந்து கடை தட்டி தட்டி வந்திருக்கக்கூடியது. குரு சிஷ்ய பரம்பரையா இருக்கக்கூடிய கலக்கிரமத்துல வந்திருக்கக்கூடியது. சுகாச்சாரியால் ஆஸ்வாதனம் பண்ணதுனால அதுக்கு பெருமை ஜாஸ்தி. ஒரே அமிர்தரசமா பிரம்மரசமா இருக்கக்கூடிய பழம் இதை பருகங்கள் பருகங்கள்னு கூப்பிட்டாள். இந்த முதல் மூணு ஸ்லோகங்களும் பிரவேசத்வார மாட்டமா. முதல் ஸ்லோகம் பத்தி கொதர்ந்து பழைய காலத்துல வித்யாவதாம் பாகவதி பரீட்சான்னு சொல்லுவார். ஒரு வித்வான்னு சொன்னால் பாகவதத்தில் ஒரு ஸ்லோகத்துக்கு அர்த்தம் சொல்ல தெரியறதான்னா பாப்பாளாம் பழைய காலத்தில். அதான் உரகல் இவன் வித்வானா இல்லையான்னு உரைச்சி பார்க்கறதுக்கு. அதுலேயும் முதல் ஸ்லோகத்துக்கு அர்த்தம் சொன்னால் தான் மேலே சொல்ல விடுவா பழைய காலத்து வித்வான்கள் எல்லாம். இந்த முதல் ஸ்லோகம் அதுக்கப்புறம் ரெண்டு ஸ்லோகங்கள் இது மூணும் ஒரு பிரவேச மாட்டமாக இருக்கு. நாலாவது ஸ்லோகத்துலேருந்து கதை ஆரம்பம். நைமிஷே அதிமிஷக்ஷேத்ரே முனய சத்ரம் ஸ்வர்காய லோகாய சஹஸ்ரசமமாசதா. மனசு நின்று போகக்கூடிய க்ஷேத்திரமா இருக்கக்கூடிய நைமிஷாரண்யத்துல சௌனகர் முதலிய ரிஷிகள் எல்லாம் ஆயிரம் வருஷங்கள் தொடர்ந்து நடக்கக்கூடிய ஒரு தீர்க்க சத்திரத்தை ஆரம்பிச்சாய். ஒரு நாளைக்கு காலங்கார்த்தால ஸ்நானம் பண்ணி சந்தியாவந்தனத்தை பண்ணிவிட்டு அக்னிஹோத்திரம் பண்ணிவிட்டு உட்கார்ந்து இருக்கலாம். தேயே கதா துமுனயா சத்கிருதம் சூதமாசீனம் பப்ரச்சு இதமாதராத். அப்படி உட்கார்ந்து இருக்கக்கூடிய சமயத்துல சூதரங்க வந்து சேர்ந்தாள். அவருக்கு நல்ல மரியாதை பண்ணி சத்காரம் பண்ணி ரொம்ப ஆதரவோட கேட்டாளாம். ரிஷயா ஊச்சு ஸ்வயா கலு புராணி சேதிஹாசானி சானக ஆக்கியாதானி அபி அதீதானி தர்மசாஸ்திராணியுதா யானி வேதவிதம் ஸ்ரேஷ்டா பகவான் பாதராயணா அன்யேச முனயசூத பராவர விதோ விதுகு வேஹே தத்துவம் சௌமிய தத் சர்வம் தத்வதஹ ததனுக்ரஹாத். வேதவியாசாச்சாரியாளுக்கும் இன்னும் பல ரிஷிகளுக்கும் என்னெல்லாம் புராண இதிகாசங்கள் தெரியுமோ அவ்வளவும் உங்களுக்கு தெரியும். நீங்கள் ரொம்ப பிரியமான சிஷ்யங்கிறதுனால
அனுகிரகத்தால் உங்களுக்கு அத்தனை புராண இதிகாசங்களும் நன்னா புரியும்படிய அனுகிரகம் பண்ணிவிட்டாள் உங்க குரு. வேத்தத்துவம் சௌமிய தத் சர்வம் தத்வதா தத் அனுகிரகாது. அவர் அப்ராமண குலத்தில் பிறந்தவர் சூத்தர். அதனால வேதத்தை மாத்திரம் அதிகாரித்துவம் இல்லை. அந்த சூத்தருக்கு மன்னேத்வாம் விஷயே வாச்சாம் ஸ்நாதம் அந்யத்ர சாந்த சாத்து அப்படின்னு பின்னாடி சொல்ல போறாள். எல்லா விதமான வித்தைகளும் தெரியும், வேதத்தை தவிர மீது எல்லாத்தையும் அப்படியே ஊறி போன வாழ்விகள். எங்களுக்கு மனசு சில சந்தேகங்கள் இருக்கு, இந்த சந்தேகத்தை நிவர்த்தி பண்ணணும்னு ஆறு கேள்விகள் கேட்கிறாள் சௌனக. அத்தனை ரிஷிகளுடைய சார்பில் இந்த ஆறு கேள்விகளுக்கு பதில் சொல்லக்கூடிய ரீதிகள் தான் ஸ்ரீமத் பாகவதம் முழுக்க அப்படி அமைஞ்சிருக்கு. தத்ர தத்ராஞ்சசாயுஷ்மன்னு பவதாய வினிச்சிதம் பும்சாம் ஏகாந்தத்ரேயா தன்னசம்சிதுமர்ஹதி தன்னசம்சிதுமர்ஹசி. ஒரு மனுஷனாக பிறந்தவனுக்கு ரொம்ப வசந்த ஸ்ரேயஸ் இதுவோ அதை சொல்லணும். ரெண்டாவது கேள்வி அதஸ்ஸ சமுத்ருத்ய மனிஷா அதஸ்ஸாதோத்ரயத்சாரம் சமுத்ருத்ய மனிஷயா ப்ரூஹிணா ஸ்ரத்ததானானா ஏனாத்மா சுப்ரசீததி. சகல சாஸ்திரங்களுடைய சாரம் என்னங்கிறத தேன் வெண்டு தேனை சேகரிக்கிற மாதிரி சேர்த்து எங்களுக்கெல்லாம் சாரத்தை எடுத்து புழிஞ்சு கொடுக்கணும். அதனால ஆத்மாவை வந்து பரம திருப்தி அடையும். ஏனாத்மா சுப்ரசீததி. மூணாவது கேள்வியும் நாலாவது கேள்வியும் கிருஷ்ணாவதார சம்பந்தப்பட்ட கேள்விகள். சூத ஜானாசி பத்ரம் தே பகவான் சாத்வதாம் பதி தேவக்யாம் வசுதேவஸ்ய ஜாஹதோ யஸ்ய சிகீர்ஷயா. பகவான் தேவகிக்கும் வசுதேவருக்கும் குழந்தையா வந்து கிருஷ்ணாவதாரம் பண்ணானே, எந்த காரியத்தை செய்யணும் அப்படிங்கிற ஆசையோடு அவதாரம் பண்ணான். சிகீர்ஷானா கர்த்துவிச்சா, சிகீர்ஷா செய்யணுங்கிற ஆசைதான் சிகீர்ஷை. எந்த காரியத்தை செய்யணுங்கிற ஆசையால் இப்படி கிருஷ்ணாவதாரம் பண்ணான். கிருதவான் கிர வீர்யாணி சஹராமேண கேசவா அதிமர்த்தியானி பகவானு கூடக்கபடமானுஷா. அண்ணாவா இருக்கக்கூடிய பலராமனோட எத்தனையோ விதமான ரீதைகளை எல்லாம் செய்தாலே அந்த பகவான் பண்ண காரியங்களை எல்லாம் எடுத்து வர்ணிக்கணும். எதுக்காக அவதாரம் பண்ணான்னு மூணாவது கேள்வி. என்னென்ன காரியங்கள் பண்ணாள் கிருஷ்ணாவதாரத்துலங்கிறது நாலாவது கேள்வி. அதாக்கியாகி ஹரேர் தீமன்னு அவதார கதா சுபா லீலாக விததஸ்வைரம் ஈஸ்வரஸ்யாத்மமாயா. இந்த கிருஷ்ணாவதாரத்தை தவிர இன்னும் வேற என்னென்ன தீவியர்கள் பண்ணாள் சுவாமி இதனுடைய மாயாசக்திகால அதெல்லாம் எடுத்து சொல்ல வேண்டும். இது அஞ்சாவது கேள்வி. ஆறாவது கேள்வி கடைசி ஸ்லோகமா சொல்லிவிட்டாள். ப்ரூகி யோகேஸ்வரே கிருஷ்ணே, முதல் அத்தியாயத்தை கடைசி ஸ்லோகமா சொல்றாள். ப்ரூகி யோகேஸ்வரே கிருஷ்ணே பிரம்மண்யே தர்மவர்மணி ஸ்வாங்காஷ்டாம் அதுனோபேதே தர்மக்கம் சரணங்கதா. பகவான் தர்மஸ்வரூபமா இருக்கக்கூடிய பிரபு வைகுண்டம் திரும்பி போன பிறகு தர்மம் எங்க போய் சரண் புகுந்ததுன்னு கேட்டார். இப்படி ஆறு கேள்விகள். இதுக்கு மேல இன்னும் பல விஷயங்கள் சொல்றார். கிருஷ்ணாவதாரத்தை பத்தி சொல்லணும்னு கேட்ட உடனே அங்க மாத்திரம் அப்படியே தன்னை வந்து தே வேக்ஸ் எலக்வெண்ட் அப்படின்னு சொல்றாளோன்னு இங்கிலீஷ்ல அந்த மாதிரி பல ஸ்லோகங்கள் சொல்லிவிட்டார். அதாவது பகவானுடைய கதைய கேட்டது போதும்னு யாருக்காவது தோணுமா? எத்விபேதி ஸ்வயம் பயம் ஆபன்ன சம்ஸ்ருதிம் கோராம் என்னாம விவசோ கிருணன்னு ததஸ்தத்யோ விமுச்சேத எத்விபேதி ஸ்வயம் பயம். இந்த கோரமான சம்சாரத்துல ஜென்மாவெடுத்து எந்த பகவானுடைய நாமாவை தன் அறியாமலேயே வாக்கால சொல்லிவிட்டா ஜென்மா கரையேறி போயிடுமோ, விமோச்சனம் ஏற்படுமோ, எந்த பகவானுக்குண்டு பயம் முதற்கொண்டு பயந்து ஓடுமோ. அந்த பிரபுடைய சரித்திரத்தை எடுத்து நீங்கள் சொல்லணும். கோவா பகவதஸ்தஸ்ய புண்ணியஸ்லோகேட்ய கர்மணா சுத்திகாமோ நசுனுயாது எசக்கதிமலாபகம் யத்பாதசம்ஸ்ரயாசூனு சேவயா. கோவா பகவதஸ்தஸ்ய புண்ணியஸ்லோகேட்ய கர்மணா சுத்திகாமோ நசுனுயாது எசக்கதிமலாபகம். முனிவர்களெல்லாம்
அவ சந்நிதியில் போன உடனே மனசு தானா யாரெல்லாம் சந்நிதிக்கு போகிறாளோ, மகான்களுடைய சந்நிதிக்கு வராளோ, அவள் மனசெல்லாம் தானா அடங்கி போயிடுறது. உண்மையான மகானுடைய சந்நிதியில் இருக்கோங்கிறதுக்கு இதுதான் ரொம்ப பெரிய ஆசிட் டெஸ்ட். நம்ம மனசு சாந்தமாகணும். அவள் முன்னிலையில் போன உடனே மனசு சாந்தமாகணும். முனைய பிரசமாகினாக. அதுக்கு என்ன காரணம்? பரவாயில்லாருக்கும் மனசடங்கும்படியா இப்போ அறியாமலேயே ஒரு அனுகிரகத்தை பண்ணுறாளே, அதுக்கு என்ன காரணம்னா பகவானுடைய சரணத்தை எப்போது ஆசிரியிருக்காள். எத்பாதசம் ஸ்ரயாஸ்தூத முனைய பிரசமாயனாக சத்ய புனந்தி உபஸ்பிருஷ்டாக ஸ்வர்துன்யா போன் சேவையா. எப்படி கங்கையை ஸ்பர்ஷம் பண்ண உடனே பாபங்கள்லாம் போயிடுமோ, அந்த மாதிரி மகான்களை தரிசனம் பண்ண உடனே பாபத்தெல்லாம் போக்கி வைக்கிறாளே. அப்பேற்பட்ட மகான்களுக்கு அனுகிரகம் பண்ணக்கூடிய தெய்வமான பரமாத்மாவுடைய சரித்திரத்தை ஆத்மசுத்தி சித்தசுத்தி வேணும் நினைக்கக்கூடுவன் என்னமா கேட்காம இருக்க முடியும்னு கேட்டாள். கோவ பகவதஸ்தஸ்ய புண்ணியஸ்லோகேஜ கர்மணா சுத்தி காமோ நசுனுயாத் யசக்கரிமலாபகம். அவனுடைய கீர்த்தியானது கரியுடைய தோஷத்தை போக்கி வைக்க கூடுதாச்சே. வயம் துன வித்ருப்யாம உத்தமஸ்லோக உத்தமஸ்லோக தர்ஷனே யச்சிண்பதாம் ரசஜானாம் ஸ்வாஹாதுஸ்வாது பதே பதே வயம் துன வித்ருப்யாமஹ உத்தமஸ்லோக விக்ரமே யச்சிண்பதாம் ரசஜானாம் ஸ்வாஹாதுஸ்வாது பதே பதே. உத்தம ஸ்லோகம்னு பேர் பகவானுக்கு. உத்கச்சந்தி தமாம்சி எஸ்மின்னு ஸ்லோக்கியமானே கீர்த்திமானே ச உத்தம ஸ்லோகா. எந்த பகவானை பற்றி கீர்த்தனம்னா உள்ள இருக்கக்கூடிய அஜானமாக இருக்கக்கூடிய இருட்டு பாபமாக இருக்கக்கூடிய இருட்டெல்லாம் பறந்து போயிடுமோ, அப்பேற்பட்ட பிரபுவுக்கு தான் உத்தம ஸ்லோகம்னு பேர். அந்த பிரபுவுடைய பராக்கிரமத்தை அவனுடைய காரியங்களை கேட்டு கேட்டு கேட்டது போதும்னு எங்களுக்கு திருப்தி ஏற்பட மாட்டேங்கிறது. எச்சின்பதாம் ரசஜானாம் சுவாது சுவாது பதே பதே. நல்ல ரசிகர்களாக இருக்கக்கூடியவர்களுக்கு பதத்துக்கு பதம் வார்த்தைக்கு வார்த்தை அது அப்படியே ரசிக்கக்கூடியதாக இருக்கே. சுவாது சுவாது பதே பதே. அது மாத்திரம் இல்லை, நாங்கள் இங்கே இந்த நைமிஷாரண்ய க்ஷேத்திரத்தில் கூடியிருக்கோம். கதி எல்லாருடைய மனசையும் கல்மஷப்படுத்தக்கூடியவனாக இருக்கான். அந்த கதியுடைய பாதையிலேருந்து தப்புறதுக்கு பெரிய சமுதிரத்தை தத்தடிச்சுன்னு இருக்கக்கூடிய எங்களுக்கு ஒரு படகோட்டி தேவையாக இருந்து அந்த படகோட்டி ஆட்டமாக பகவானே உங்களை அனுப்பிச்சிருக்காரு தோணுது. தொன்னசந்தரிஷிதோ தாத்ரா துஷ்டகம் நஸ்திதீர்ஷதாம் கரிம் சத்வஹரம் பும்சாம் கர்ணதார இவார்ணவம். கர்ணதாரன்னா படகோட்டின்னு அர்த்தம். சமுத்திரத்தை தாண்டறதுக்கு ஒரு படகோட்டி எப்படி தேவையோ, அந்த மாதிரி சம்சாரமாக இருக்கக்கூடிய சாகரத்தை கதியால மனசு கரங்கி இருக்கக்கூடிய நேரம் தவிக்கக்கூடிய எங்களுக்கு ஒரு படகோட்டி ஆட்டமா பகவானே உங்களை அனுப்பிச்சிருக்காள். சொன்ன சந்தர்ஷி இது வந்து சௌனகர் சூதரை பார்த்து சொன்ன ஸ்லோகமா இருக்கு பாகவதத்துல. ஆனா மகாபெரிவாளுக்கு பொருந்தும், எல்லா மகான்களுக்கும் பொருந்தும். திருப்பிகன் பெரிவா அதிஷ்டானத்துல நமஸ்காரம் பண்ற போதெல்லாம் இந்த ஸ்லோகத்தை சொல்லி நமஸ்காரம் பண்றது வழக்கம் உண்டு. ஏன்னா கதியை கடப்பதற்கு என்ன மார்க்கம்னு பிரத்யட்சமா காட்டின மகான்களோன்னு அவள்லாம் கர்ணதாரணவம். இப்படி ஆறு கேள்விகள் கேட்டாள். இந்த ஆறு கேள்விகளுக்கும் பதில் சொல்லக்கூடிய ரீதிகள் தான் பாகவதம் முழுக்க அமைஞ்சிருக்கு. தன்ன சுசூஷமானாம் அருகசி அங்காது வர்ணித்தும். நாங்கள்லாம் கேட்கணும்னு ரொம்ப ஆர்வத்தோடு இருக்கோம். எங்களுக்கு எடுத்து பகவத்குணத்தை சொல்லணும்னு பிரார்த்திச்சிருக்காள். ஆனால் எந்த கிரமத்தில் கேள்விகளை கேட்டாலோ அந்த ஆர்டரில் சூதர் அந்த கேள்விகளுக்கு பதில் சொல்லலை. முதல் கேள்விக்கு கடைசியில் பதில், கடைசி கேள்விக்கு முதல்ல பதில், ரிவர்ஸ் ஆர்டரில் சொல்லியிருக்காள். என்ன, முதல்ல கேட்ட கேள்வி மனசில் ரொம்ப முக்கியமாக தோணுது தான் முதல்ல வாயில் வந்திருக்கும், அது கடைசியில் சொன்னால் தான் மனசில் அப்படியே மாறாமல் நிற்கும்னு. எச்சின்பதாம் ரசஜானாம் சுவாது சுவாது பதே பதேன்னு இவா ரிஷிகாடா இருக்கா, இருந்தாலும் கடைசியில் சொன்னால் அப்படியே போய் மனசு தங்கி இருக்கும் அப்படின்னு ஒரு மனுஷனா பிறந்தவனுக்கு பும்சாம் ஏகாந்தத்தை ஸ்ரேயா தன்ன சம்சித்து மருகசின்னு கேட்டாலும் பரமஸ்ரேயசை கொடுக்கக்கூடியது எதுனால் ரெண்டு விஷயங்கள். பகவானுடைய நாமாவை கீர்த்தனம் பண்ணுறது, அவனுடைய சரணத்துல போய் நமஸ்காரம் பண்ணுறது. இது கடைசி ஸ்லோகமா பாகவதத்தை சொல்லிவிட்டார். நாம சங்கீர்த்தனம் யஸ்ய சர்வபாப பிரணாசனம் பிரணாமோ துக்கசமனஹா
தம் நமாமி ஹரிம் பரம். எல்லா சாஸ்திரங்களுடைய சாரம் என்னவோ அதை சேகரித்து கொடுக்கணும்னு ரெண்டாவது கேள்வி, அதை ஏகாதச ஸ்கந்தத்தில் சொன்னாள். மூணாவது கேள்விக்கும் நாலாவது கேள்வியும் கிருஷ்ணாவதார சம்பந்தமான கேள்விகள். தசமஸ்கந்தத்தில் 90 அத்தியாயங்கள் கிருஷ்ண சரித்திரத்தை வரிசித்து விட்டாள். அஞ்சாவது கேள்வி, மீது என்ன அவதாரங்கள் பண்ணாள் சுவாமின்னு கேட்டாள். மூணாவது ஸ்கந்தத்தில் வராக அவதாரத்தில் ஆரம்பித்து 9 ஸ்கந்தத்தில் பரஷுராம அவதாரம் ராமாவதார பரியந்தம் பரஷுராம அவதார பரியந்தம் அத்தனை அவதாரங்களையும் சொல்லிவிட்டாள். பகவான் வைகுண்டம் கிளம்பின உடனே கிருஷ்ணாவதாரத்தை முடிச்சுட்டு வைகுண்டம் கிளம்பின உடனே தர்மம் எங்கே சரண் புகுதுன்னு கேட்டாள். அது ஆரம்பத்தில் முதல் ஸ்கந்தத்திலேயே சொல்கிறாள். ஸ்வதாமானுகதே கிருஷ்ணே, பகவான் வைகுண்டம் கிளம்பின உடனே கிருஷ்ணே ஸ்வதாமானுகதே, கூடவே தர்மம் சத்தியம் இதெல்லாம் கூடவே கிளம்பிவிட்டான், பகவானோட கூட கிளம்பிவிட்டாலாம். அப்போ கிளம்பின பொழுது புராணார்க்கா அதுனோதிதா கிருஷ்ணே ஸ்வதாமானுகதே தர்மஜானாதிபிஸ்ஸக, தர்மம் ஞானம் சத்தியம் இதெல்லாம் கூட பகவானோட கூட கிளம்பிடுத்து. அப்போ கலவு நஷ்டத்ரிஷாமேஷா புராணார்க்கா அதுனோதிதா, கதியில் ஒரே இருட்டில் எது வழின்னு தெரியாமல் தவிக்கக்கூடியவர்களுக்கு ஒரு சூரியன் அட்டமாக இந்த பாகவதம். சந்திரன் கிருஷ்ண சந்திரன் அஸ்தமித்த உடனே இந்த பாகவதம் என்ற சூரியன் உதயமாயிடுச்சுன்னு சொல்லி தர்மமானது பாகவதத்தில் போய் உள்ள பிரவேசம் பண்ணிவிட்டு அதை ஆரம்பத்தில் சொல்லிவிட்டாள். பாகவதத்தை உபாசனையாக உபாசிக்கக்கூடியவர்களுக்கு மனசில் ஏதாவது சந்தேகம் வந்துவிட்டு இந்த மாதிரி சந்தர்ப்பத்தில் என்ன செய்யணும்னு சந்தேகம் வந்துவிட்டுனா அப்படி சும்மா பக்கத்து பரட்டினா போரும் ஏதாவது ஒரு ஸ்லோகம் இவாளுக்கு வழிகாட்டுறதுக்கு ஒரு ஸ்லோகம். ராமாயணமும் அப்படிதான் பாகவதமும் அப்படிதான், நமக்கு பெரிய ஒரு கைடு புக் ஆட்டமாக இருக்குது. பக்தியோட சந்தையோடு உபாசிக்கணும், வெறும் பாராயணம் இல்லை, வெறும் படிக்கிறது இல்லை, உபாசனையாக இருந்து கொடுத்தனாக்க பேசும் ஒவ்வொரு ஸ்லோகமும் இன்னைக்கும் பேசும், இது சத்தியம். அதனால தான் தர்மம் முழுக்க பாகவதத்தில் உள்ளே புகுந்து கொடுத்துன்னு இதை பரிவர்த்தத்தை போகிறாள். அப்படி சொன்னதுக்கு முன்னாடி தன் குருவாக இருக்கக்கூடிய பிரம்மனிஷ்டாளுக்கு ரெண்டு ஸ்லோகங்களால் நமஸ்காரம் பண்ணாள். அந்த ரெண்டு ஸ்லோகங்களில் ஒரு ஸ்லோகம் ஏற்கனவே நாம் முதல் நாளே பார்த்துட்டோம். ஸ்லோகத்தை மாத்திரம் இப்போ அனுசந்தானம் பண்ணுவோம். எம் பிரவ்ரஜந்தம் அனுபேதம் அபேத கிருத்யம் த்வைஹி பாயனஹ விரஹ காதர ஆஜுகாவா புத்ரேதி தன்மயதயா தரவோபினேதுஹு தம் சர்வபூத ஹிருதயம் முனிமானதோஸ்மி. எந்த மகான் உபநயன சம்ஸ்காரம் கூட வேண்டாம்னு பிதாவுடைய ஆசிரமத்திலேருந்து அவர் மாட்டபடியே கிளம்பி போயிட்டாரோ, பிறந்தமேனிக்கு அவதூத்த சரியல, கௌபீனம் இல்லை, கடிசூத்திரம் இல்லை, பிறந்தமேனிக்கு யதாஜாதம்னு சொல்லுவாள். அது மாதிரி கிளம்பி போயிட்டாலோ பின்னாடியே புத்திரா புத்திரான்னு குரல் கொடுத்துன்னு ஓடிட்டு இருக்கக்கூடிய வியாசருக்கு பதில் சொல்லணுங்கிற எண்ணம் கூட தோணலையோ. ஏன்னா அப்பா ஒத்தர் புள்ள ஒத்தர்ன்னு துவைத்த பாவனை இல்லை, எல்லாம் ஒரே பிரம்மமாக தெரிகிறது. இந்த பரீட்சத்துக்கு பாகவதத்தை உபதேசம் பண்ண பிரம்மனிஷ்டாளுக்கு பதில் சொல்லுங்கிற எண்ணம் இல்லை. அவ சார்பில் அத்தனை மரங்களும் பதில் சொல்கிற மாதிரி ஒரு எதிரொலி கேட்டுதே. சர்வஜீவராசிகளுக்கும் அந்தரியாமியாக இருந்த அந்த மகானுபாவர் அவருக்கு நமஸ்காரம் பண்ணுறேன். ரெண்டு ஸ்லோகங்கள்லையும் பேரை சொல்லாமல் தான் நமஸ்காரம் பண்ணிருக்கார். எம் பிரவ்ரஜன் தமனுபே தமபே தகுத்யம் த்வைபாயனோ விரக காதர ஆஜுகாவா புத்ரேதி தன்மயதயா தரவோபினேதுஹு தம் சர்வபூத ஹிருதயம் முனிமானதோஸ்மி யஸ்வானுபாவம் அகில ஸ்ருதி சாரமேகம் அத்யாத்ம தீபம் அதிதி தீர்ஷதாம் தமோந்தம் சம்சாரினாம் கருணயா ஆக புராண குஹ்யம் தம் வியாசசூனுமுபயாமி குரும் முனீனாம். ஒரு பெரிய ஞான விளக்கை ஏற்றி விட்டாராம். சம்சாரமாக இருக்கக்கூடிய ஒரே இருட்டை கடக்கணும்னு ஆசைப்படக்கூடியவர்களுக்காக ஒரு விளக்கு ஏற்றி வச்சார். அந்த விளக்கு எப்படி ஏற்றினார்னால் தன்னுடைய சுவானுபவத்தால், ஸ்வானுபாவம் அகில ஸ்ருதி சாரமேகம், எனக்கு இப்படி தோணுறது, என்னுடைய அனுபவம் இப்படி இருக்குன்னு சொன்னால் போகாது. நமக்கு ஏற்பட்ட அனுபவம் வாஸ்தவத்திலேயே அனுபவமா இல்லை புத்தியுடைய பிரமையா எப்படி தெரிஞ்சுக்கிறது? அதுக்கு ஒரு உரகல் இருக்குது உரைச்சி பார்க்கறதுக்கு. வேதம் சொன்ன விஷயத்துக்கு விரோதம் இல்லாமல் இருந்தால் தான் நம்ம அனுபவத்தையே சரியான அனுபவத்தின்னு எடுத்துக்கலாம். அகில ஸ்ருதி சாரம், சர்வ வேதங்களுடைய சாரம் என்னென்னா ஒரே ஒரு வஸ்து தான் சத்தியமான வஸ்துவாக இருக்குது.
அந்த ஒரே வஸ்து சத்தியமா இருக்குங்கிறத தன்னுடைய அனுபவத்துல உணர்ந்தவர். எஸ்வானுபாவம் அகில ஸ்ருதி சாரமேகம், அது ஒரு பெரிய ஆத்ம ஜோதிஷா பிரகாசிக்கிறது. அத்தியாத்ம தீபம் அதிதி தீர்ஷதாம் தமோந்தம், ஒரே இருட்டா இருக்கு, கண்ணு வேற குண்டா இருக்கு, எப்படி கடந்து போவன் அந்த இருட்டை? அவனுக்கு ஒரு பெரிய விளக்கு இருந்து கொடுத்துனாக்க இவன் கண்ணு தெரியலையே, நான் கையில விளக்கு எடுத்துன்னு போயிட்டா இவன் ஒருத்தன் வரான்னு எழுத்தாப்புல இருக்கிறவனுக்காக தெரிய போனோம். அந்த மாதிரி ஒரு ஞான தீபத்தை ஏற்றி கொடுத்த அத்தியாத்ம தீபம் அதிதி தீர்ஷதாம் தமோந்தம் சம்சாரினாம் கருணையா, சம்சாரத்தை மாட்டின் இருக்கக்கூடியவர்கள்லாம் கரையேறணுங்கிற கருணையால இந்த அத்தியாத்ம தீபமா இருக்கக்கூடிய பாகவதத்தை அனுகிரகம் பண்ணி கொடுத்த மகான் பிரம்மனிஷ்ட. சம்சரதி இது சம்சாரகா, சம்சாரகாங்கிற பதத்துக்கே இப்படி கல்யாணம் பண்ணிக்கிறோது ஒரு பெண்ணும் ஒரு பிள்ளையும் கல்யாணம் பண்ணிட்டா அப்புறம் 50 வருஷத்துக்கு மேல ஆயிடுத்து, 60 வருஷம் ஆகப்போகுது, சதாபிஷேகம் வந்து கொடுத்து சதாபிஷேகத்தை ஆற்றுல வச்சுக்கலாமா, கல்யாண மண்டபத்தில் வச்சுக்கலாமா அப்படின்னு குடும்பத்தில் இருக்கிறவங்கலாம் யோஜனை பண்ணுறது. யாரோ ஒருத்தருக்கு ஒரு பிரைட் ஐடியா பேப்பரில் எழுதுவோம், எத்தனை பேர் இன்வைட்டிஸ் ரொம்ப ஊரை கூட்ட வேண்டாம், 80 வயசு ஆயிடுத்து உட்காரணுமே, அத்தனை நாய் மனையில் உட்கார்ந்து இருக்கணுமே, நம்ம குடும்பத்தில் பந்துக்களை மாத்திரம் கூப்பிடுவோம்னு நினச்சா பந்துக்கள்னால் ஆத்தோடையே வச்சு நுள்ளாமோ ஃபங்க்ஷன் அப்படின்னு நினச்சிட்டு ஒரு பேப்பரையும் பேனா எடுத்து லிஸ்ட்டு போட ஆரம்பித்தா இந்த பெரியவருடைய சதாபிஷேகம் பண்ணிக்கக்கூடிய பெரியவருடைய கூட பிறந்த அண்ணா தம்பிகள்லாம் இருக்கா, அவள் குடும்பத்தை சேர்ந்தவா, அந்த அம்மாவோட கூட பிறந்தவா அண்ணா தம்பி அக்கா தங்க அவளுடைய குடும்பத்தை சேர்ந்தவா, அப்புறம் இவாளுடைய புள்ளே பொண்ணு அவளுக்கெல்லாம் கல்யாணமாகி அவளுடைய சம்பந்திகள், அப்புறம் இந்த புள்ளை பெண்களுக்கு ஏற்பட்ட பேரன் பேத்தி, அதில் பேரன் பேத்தியும் ஒருத்தர் ரெண்டு பேரும் கல்யாணம் ஆகியிருக்கு அவள் சம்பந்திகள், இதெல்லாம் கணக்கு போட்டால் ஒரு 250 டிக்கெட் வருது, பந்துக்கள் மாத்திரம் அப்படி வருது, அப்புறம் இத்தனை பேரையும் அகாமடேட் பண்ணுறது ஆற்றுல சாத்தியமில்லையே, ஒரு மண்டபத்தை எடுத்து பண்ணி விடலாம்னு தீர்மானத்துக்கு வந்தாள். ஒரு 60 வருஷத்துக்குள்ளே 2 பேராக இருந்தவ 250 பேர் 300 பேராக பரவி விடுத்த, அது அப்படி பெருகின்றே போகக்கூடியது அதுதான் சம்சாரம்னு பேர். இந்த குடும்பத்தில் போய் சம்சரிச்சிருந்து பெருகின்றே போயின்னு இருக்கக்கூடிய சம்சாரத்தில் மாட்டின் இருக்கக்கூடிய ஜீவர்களுக்கெல்லாம் கரையேறத்துக்காக ஒரு ஞான தீபத்தை ஏற்றி வச்சாள் பரம கருணையோட. நமக்கு ஏதாவது பிரச்சுபகாரமாக செய்ய போகிறான்னு எதிர்பார்த்து நீ செய்யலை, காரணமே இல்லாத கருணையாக சம்சாரினம் கருணையா ஆக புராண குக்கியம் தம் வியாசசூனும் உபயாமி குரு முனீனாம், பரம ரகசியமாக இருக்கக்கூடிய இந்த புராணத்தை உபதேசம் பண்ண வியாசபுத்திராளாக இருக்கக்கூடிய மகானுக்கு, முனிவர்களுக்கெல்லாம் குருவாக இருக்கக்கூடிய அந்த மகானுக்கு நமஸ்காரம் என்றேன் அப்படின்னு ஆரம்பித்து நாராயணம் நமஸ்கிருத்ய நரம் செய்வ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜயமுதீரயேத், நாராயணனுக்கும் நரனுக்கும் சரஸ்வதிக்கும் வியாசருக்கும் நமஸ்காரம் பண்ணி ஜெயம்னு ஒரு வேற ஒரு பேர் இருக்கக்கூடிய இந்த பாகவதத்தை சொல்றேங்கிறாள். மகாபாரதத்துக்கும் ஜெயம்னு பேர், பாகவதத்துக்கும் ஜெயம்னு பேர். என்ன ஜெயஹாங்கிற சப்தத்துக்கு கடப்பையாதி சங்கையில நியூமரிக்கல் வேல்யூ பார்த்தேன்னா 18 வரும், அதை பத்தி கொஞ்சம் ஒரு 2 நிமிஷம் சொல்றேன். அதாவது சமீப காலம் பரியந்தம் பிரிண்டிங் ப்ரெஸ் வந்து பிரிண்ட் பண்ற மட்டும் ஒரு 150-200 வருஷங்கள் முன்னாடி பரியந்தம் எல்லா வித்தியைகளும் 4 வேதங்கள் 6 அங்கங்கள் 4 உபாங்கங்கள் 4 உபவேதங்கள் மொத்தம் 18 வித்யாஸ்தானங்கள், அதில் 14 தர்மஸ்தானமாக சொல்லியிருக்காள். இத்தனை வித்தியைகளையும் நெற்று பண்ணி தான் வச்சிருந்தா, மனுஷனுடைய மூளையில் தான் நெற்றுவா வச்சு அப்படியே குரு சிஷ்ய பரம்பரையில் அப்பா பிள்ளைக்கு சொல்லிக் கொடுத்து குரு சிஷ்யனுக்கு சொல்லிக் கொடுத்து கோடிக்கணக்கான வருஷங்களாக இவ்வளவையும் ரட்சித்து வந்திருக்கா. நம்பர்ஸ்னு வரும்போது அது எப்படி ஞாபகம் வச்சுக்கிறது, வார்த்தையாவது வேணால் நெற்றுவா வச்சுன்னுலாம் நம்பர்ஸ் வரும்போது எப்படி நெற்று பண்ணுறது, அதனால நம்பரை ஒரு அக்ஷரமாக கன்வெர்ட் பண்ணி அப்புறம் என்கிரிப்ஷன், இப்போ மாடர்ன் பார்லன்ஸில் சொல்கிறதுனால என்கிரிப்ஷன், அப்புறம் அதை மறுபடியும் ரீகன்வெர்ட் பண்ணி நம்பராக இருபோது டிசைஃபர் பண்ணுறது. இந்த மாதிரி ஒரு சிஸ்டத்துக்கு அவள் என்ன பண்ணால் ஒரு 4-5 குரூப்பாக அக்ஷரங்களை பிரித்தாள். காங்கிறது தான் மெய்யெழுத்துக்கள் கான்சனன்ஸில் முதல் அக்ஷரம் சம்ஸ்கிருத்தில் கா, கா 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 காங்க சா சா ஜா ஜா, இந்த 9 காதினவா அப்படின்னு பேர். அப்புறம் டாதி நவான்னு ஒரு அடுத்த குரூப், டாடா டாடானா தாத்தா தாதா,
அப்புறம் பாதி பஞ்சா பாப்பா பாபாமா ஒரு குரூப், யாதி அஷ்டா நாலாவது குரூப், யாரா லாவா ஷாஷா சாஹா இப்படி எட்டு அக்ஷரங்கள் நாலு குரூப்பாக பிரித்தார். அதாவது எல்லாம் சிங்கிள் டிஜிட்ஸாகவே சொல்லிவிட்டாக்க ஒரு அக்ஷரத்தை சொன்ன உடனே அந்த அக்ஷரத்துக்கு என்ன கரஸ்பாண்டிங்காக நியூமரிக்கல் வேல்யூ என்னங்கிறது ஒரு சிங்கிள் டிஜிட்டில் தெரிஞ்சு போயிடும். அந்த மாதிரி இந்த நாலு குரூப்பாக பிரித்தாலும் அதில் காதினவா முதல்ல, அப்புறம் டாதினவா அடுத்தாப்புல, பாதி பஞ்சா அடுத்தாப்புல, யாதி அஷ்டா கடைசியில். ஆக முதல் குரூப்புடைய முதல் அக்ஷரம், ரெண்டாவது குரூப் முதல் அக்ஷரம்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா காதினவால கா, டாதினவால டா, பாதி பஞ்சால பா, யாதி அஷ்டாவில் யா, கடபயா. அதனால கடபயாதி சங்கே அப்படின்னு அதுக்கு பேர் வந்து கொடுத்து, கடபயாதி சங்கே அல்ஃபபெட்னு வார்த்தை வந்த மாதிரி, அல்ஃபான்னு முதல் அக்ஷரம், பீட்டான்னு ரெண்டாவது அக்ஷரம், அதனால் அல்ஃபபெட்னு வந்துடுச்சு. இந்த ஏன்ஷியன்ட் லாட்டின்லேருந்து வரக்கூடிய வார்த்தையாக அல்ஃபா பீட்டா அப்படின்னு வர மாதிரி, அல்ஃபபெட்னு வர மாதிரி கடபயாதி சங்கேன்னு வந்துடுச்சு. இதை என்கோட் பண்ணுறது டீகோட் பண்ணுற போது ஒரு பேசிக் ரூல் உண்டு, சங்கியானாம் வாமதோ கதிகி அப்படின்னு. சாதாரணமாக நம்ம இடத்துல இடது பாகத்துலேருந்து வலது பக்கத்துக்கு எழுதுகிறோம் எழுதுகிற போது, ஆனால் வலதுலேருந்து இடது நோக்கி இதை டீகோட் பண்ணிக்கணும் அப்படின்னு ஒரு விதிமுறையே சொன்னான். கணக்கு போடுறபோது ஒரு நாலு காலம்ஸ் நாலு ரோ இருந்து கொடுத்தனாக்க யூனிட்ஸ்லேருந்து ஆரம்பித்து அப்புறமா டென்ஸு ஹண்ட்ரட்ஸ் தௌசண்ட்ஸ்னு வலது பக்கத்துலேருந்து இடது பக்கம் வரோமோ நம்ம கூட்டுற போது அப்படி தானே பண்ணுறோம், அதே மாதிரி பெருக்கிற போதும் அப்படி தானே பண்ணிகிட்டு இருக்கோம். அந்த மாதிரி அங்கானாம் வாமதோகதிகின்னு சொன்னதுனால இப்போ ஜெயஹாங்கிற பதத்தை எடுத்துங்கோ, ஜாவுக்கு எவ்வளவு வேல்யூ அப்படின்னாக்க அந்த ஜாவுக்கு இப்போ தான் பார்த்தோம் எட்டு அப்படின்னு ஜென்மாத்யசேங்கிற பதத்தை பார்க்குறதும் பார்த்தோம், காக்கா காக்காங்க சா சா ஜாங்கிறது எட்டு, அப்புறம் யாங்கிறது யாதி அஷ்டால முதல் அக்ஷரம் அதனால ஒன்றுன்னு அர்த்தம், எண்பத்தி ஒன்றுன்னு எடுத்துக்கப்படாது, யாக்கு தான் முதல்ல வேல்யூ அசைன் பண்ணி வலது பக்கத்துலேருந்து இடது பக்கம் வரணுமே, அதனால யாவுக்கு ஒன்று ஜாவுக்கு எட்டு பதினெட்டுன்னு இதுக்கு வேல்யூ நியூமரிக்கல் வேல்யூ. பதினெட்டு பருவாக்கள் இருக்கிறதுனால பாரதத்துக்கு ஜெயாகான்னு பேர், பதினெட்டாயிரம் ஸ்லோகம் கொண்டதுனால பாகவதத்துக்கு ஜெயாகான்னு பேர், நாராயணனுக்கும் நரனுக்கும் சரஸ்வதிக்கும் வியாசருக்கும் நமஸ்காரம் பண்ணி ஜெயஹாங்கிற பெயரோட பிரகாசிக்க கொடுத்த பாகவதத்தை மேலே சொல்றேன்னு, நாராயணம் நமஸ்கிருத்ய நரஞ்சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜயமுதீரயேத் முனய சாது பிருஷ்டோகம் பவத்பிஹி லோகமங்களம் யத்கிருத கிருஷ்ண சம்ப்ரஷ்ணஹ ஏஹனாத்மா சுப்ரசீததீஹி. அற்புதமான கேள்விகளை கேட்டேளே, உலகத்துக்கு முழுக்க பெரிய மங்களத்தை கொடுக்கக்கூடிய விஷயம் இது, கிருஷ்ண கிருபைக்கு பாத்திரமாகும்படியா செய்யக்கூடிய விஷயங்கள் இந்த கேட்ட கேள்விகள்லாம் மனசுக்கு பரம திருப்தியை கொடுக்கக்கூடியதா இருக்கு. சவை பும்சாம் பரோதர்மஹா யதோ பக்தி ரதோக்ஷஜே. என்னுடைய குருவுக்கு ரெண்டு ஸ்லோகங்களால் நமஸ்காரம் பண்ணி ஆரம்பித்தேன். மனுஷனாக பிறந்தவனுக்கு எல்லாத்தையும் விட ஒசந்த தர்மம் எது தெரியுமோண்ணா, எந்த தர்மத்தை அனுஷ்டானம் பண்ணால் பகவான்கிட்ட பக்தி ஏற்படுமோ அதுதான் ரொம்ப ஒசந்த தர்மம். யதோ பக்தி ரதோக்ஷஜகே. தர்மம் அர்த்தம் காமம் மோக்ஷம், இந்த நாலு விதமான புருஷார்த்தங்கள்ல தர்மத்துடைய பலன் என்ன தெரியுமாண்ணா, தர்மை தர்மஸ்ய அது வந்து மோட்சத்துக்காகவே ஏற்பட்டது தர்மம். அர்த்தகா அர்த்தாய உபகல்பத்தே. தர்மத்துடைய அர்த்தம் அர்த்தம் இல்லை, பணம் சம்பாதிக்கிறதுக்காக தர்மம் இல்லை, தர்மஸ்ய மோட்சத்துக்காகவே ஏற்பட்ட தர்மத்துக்கு பலனே மோட்சம்தானே தவிர பணம் சம்பாதிக்கிறதுக்காக தர்மம் வரல. அதே மாதிரி பணம் எதுக்காக, பணம் வந்து ஏதோ ஒரு ஒரு கைப்பிடி சாதமாக சாப்பிட வேண்டியது, வசிக்கிறோம் இத்தனை சாதமாக சாப்பிட்டாதான் வயரும்பொழுது அந்த ஆசையை நிறைவேற்றிக்கிறதுக்காக அர்த்தம் தேவையாக இருக்குது. மினிமலிஸ்டிக்காக ரொம்ப அத்தியாவசியமாக உயிர் வாழறதுக்கு என்ன தேவையோ அந்த அளவுக்கு ஆசையை நிறைவேற்றிக்கிறதுக்காக அர்த்தம் தேவையாக இருக்குது. மீதி அர்த்தம் எல்லாம் ஜென்மாந்தரத்தை பண்ணியிருக்கக்கூடிய புண்ணியங்களுக்கு தகுந்தாப்புல இவருக்கு இந்த ஜென்மாவில் வந்து சேரப்போகிறது அர்த்தம். மீதி இருக்கக்கூடிய அர்த்தத்தை தர்மத்துக்காகவே செலவழிச்சிடுவோம் அப்படின்னு விட்டேன்.
மீதி இருக்கக்கூடிய அர்த்தத்தை முழுக்க தர்மத்துக்காக செலவழிச்சிடணும். ஆசைங்கிற காமம் அதுக்கு என்ன பலன்னால், அது வந்து இந்திரியங்களை திருப்தி பண்ணுறதுக்காக காமத்தை ஆசையை நிறைவேற்றிக்கணும்னு சொல்லலை. உயிர் வாழறதுக்கு என்ன தேவையோ அந்த அளவுக்கு மாத்திரம் ஆசையை பூர்த்தி பண்ணிக்கணும். காமஸ்யன இந்திரிய பிரீத்திகி லாபோ ஜீஹிவேதயாவதா. ஜீவேதயாவதா, உயிர் வாழறதுக்கு என்ன அவசியம் தேவையோ அதை மாத்திரம், அந்த போகத்தை மாத்திரம் அனுபவிக்கணும். உயிர் எதுக்காக வாழணும்னா, ஜீவஸ்ய தத்துவ ஜிக்ஞாசா தத்துவம் யஜ்ஞானமத்வயம். தத்துவத்தை தெரிந்து கொள்ளறதுக்காக உயிர் வாழணும். தத்துவம்னா என்னென்னா, ரெண்டாவது வஸ்து இல்லாத ஞானம்தான் தத்துவம். பிரம்மேதி பரமாத்மேதி பகவான் இதி சப்யதே. பிரம்மம் என்றும் பரமாத்மா என்றும் பகவான் என்றும் எந்த ஒரு பரவஸ்துவை குறிப்பிடுவார்களோ, அப்பேற்பட்ட பரவஸ்துவை தெரிஞ்சுக்கிறது தான் அதான் தத்துவம். அந்த தத்துவத்தை தெரிஞ்சுக்கிறதுக்காக உயிர் வாழணும். உயிர் வாழறதுக்கு வேணுங்கிற அளவுக்கு சாப்பிடணும். போகங்கள் நாக்க திருப்தி பண்ணுறதுக்காக, இந்திரியங்களை திருப்தி பண்ணுறதுக்காக இல்லை. உலகத்தில் இருக்கிறவ எப்போதுமே ரெண்டு கேட்டகரிஸாக பிரிக்கிறது வழக்கம். தோஸ் ஹூ ஈட் டு லிவ் அண்ட் தோஸ் ஹூ லிவ் டு ஈட். ஈட் டு லிவ்ங்கிற கேட்டகரியில் தான் இருக்கணும். உயிர் வாழறதுக்கு தேவையான அளவுக்கு ஏதோ போகத்தை கிரகிக்கணும். அந்த போகத்துக்கு வேணுங்கிற திரவியத்தை மாத்திரம் கிரகிச்சுட்டு மீதி எல்லாத்தையும் தர்மத்துக்காகவே ப்ளவ் பேக் பண்ணிவிடணும். இந்த மாதிரி தர்மஸ்ய மோக்ஷ ஏகாந்தஸ்ய, ஒரே ஒரு அர்த்தம் தர்மத்துக்கு மோட்சம்தான். அதனால நான் அர்த்தகா அர்த்தாய கல்பத்தே, இப்படியெல்லாம் தர்மம் அர்த்தம் காம மோட்சம் நாலு விதமான புருஷார்த்தங்களுக்கு இருக்கக்கூடிய சம்பந்தத்தெல்லாம் சொல்லி பகவான்கிட்ட பக்தி வரத்துக்காக தான் இந்த ஜென்மா ஏற்பட்டிருக்கு. அந்த பக்தி எப்படி ஏற்படும் நாள், ஸ்யாம் மகத் சேவையா விப்ராஹா புண்ணிய தீர்த்த நிஷேபநாது. மகான்களுக்கு சேவை பண்ணா பக்தி ஏற்படும். புண்ணிய தீர்த்தங்கள் கங்கை யமுனை காவேரி முதலிய புண்ணிய தீர்த்தங்கள்ல போய் ஸ்நானம் பண்ணா ஏற்படும். இப்பேற்பட்ட ஒசந்த விஷயத்தெல்லாம் சொல்லக்கூடிய ஸ்ரீமத் பாகவதம் நீங்கள் கேட்ட ஆறு கேள்விகளுக்கும் பதில் சொல்லக்கூடிய கிரந்தமாக இருக்கு. பாகவதத்துடைய பரம தாத்பரியமே பகவான் தான் எல்லாமே. பகவானுக்கு மேற்பட்ட ஒரு வஸ்து உலகத்தில் வேற ஒன்று இல்லை. அவன்தான் படிக்கக்கூடிய அத்தியனம் பண்ண வேதங்களுக்கெல்லாம் தாத்பரியம் வாசுதேவன் தான். அதே மாதிரி வேதத்தால் சொல்லப்பட்ட யாகங்கள் யஜ்யங்கள் பண்ணால் அந்த யஜ்யத்துடைய பலனே பகவான் தான். அதே மாதிரி எந்த விதமான யோகங்களாக இருந்தாலும் காரியங்களாக இருந்தாலும் எல்லாம் அந்த வாசுதேவன் தான். வாசுதேவ பரவேதா வாசுதேவ பராமகா வாசுதேவ பராயோகா வாசுதேவ பரா கிரியா வாசுதேவ பரம் ஞானம் வாசுதேவ பரந்தப வாசுதேவ பரோதர்ம வாசுதேவ பராகதி. இப்பேற்பட்ட ஸ்ரீமத் பாகவதத்தை எல்லா சாஸ்திரங்கள் எல்லா புராணங்களுடைய சாரமாக இப்படி சாரம் சாரம் சமுத்திருத்தம் சர்வவேதேதிகாசானாம் சாரம் சாரம் சமுத்திருத்தம். சர்வவேதங்கள் இதிகாசங்களுடைய சாரத்தை அப்படி சேர்த்து தொகுத்து வியாசாச்சாரியால் இந்த புண்ணிய கிரந்தமாக பாகவதத்தை ரச்சனம் பண்ணி சுகமத்யாபயாமாச நிவர்த்தி நிரதம் முனிகி. தன்னுடைய பிள்ளையாக இருக்கக்கூடிய சுகாச்சாரியாளுக்கு இதை உபதேசம் பண்ணி வச்சாள். நிவர்த்தி தர்மத்திலேயே உலக விவகாரத்தில் கொஞ்சம் கூட மனசு போகாமல் பரம வைராக்கிய சம்பந்தராக இருக்கக்கூடிய சுகாச்சாரியாளுக்கு உபதேசம் பண்ணாள். சதுசம்ஸ்ராவயாமாச மகாராஜம் பரீட்சிதம் பிராயோபவிஷ்டங்கங்காயாம் பரீதம் பரமர்ஷிபிகி. அதை பிராயோபவிய சங்கல்பத்தோடு கங்கா தீரத்தில் பரம வைராக்கியத்தோடு வந்து பரீட்சத்துக்கு உபதேசம் பண்ணி வச்சாள் பிரம்மனிஷ்ட. எத்தனையோ ரிஷிகள்லாம் கூட இருந்து கேட்டார்கள். அதில் எங்கேயோ ஒரு கோடியில் உட்கார்ந்துட்டு அந்த மகர்ஷியுடைய பிரம்மனிஷ்டாருடைய அனுகிரகத்தால் கேட்கக்கூடிய பாக்கியம் அடியனுக்கும் கிடைச்சது. அகம் சாத்யகமம் தத்ர நிவிஷ்டஸ்ததனுக்ரஹாத் சோஹம் வஸ்ரவகிஷ்யாமீஹி யதாதீதம் யதாமதிஹி. எனக்கு தெரிஞ்ச முட்டும் நான் கிரகிச்ச முட்டும் உங்களுக்கு எடுத்து சொல்றேன்னு
நீங்கள் கேட்ட கேள்விகளுக்கெல்லாம் பதில் சொல்லக்கூடிய கிரந்தம் பாகவதம். இந்த பாகவதத்தை 22 அவதாரங்கள் முக்கியமாக எடுத்து சொல்லியிருக்க. பகவான் சிருஷ்டி பண்ணுறதுன்னு ஆரம்பித்து விராட் சுரூபியாக இருக்கக்கூடிய பரமாத்மா 16 கதைகளோடு கூடினவராக பிரகாசித்தாளாம். 16 கதைகள் என்னென்னா, பஞ்ச கர்மேந்திரியங்கள், பஞ்ச ஞானேந்திரியங்கள், பஞ்சபூதங்கள், மனசு ஆக 16. இந்த 16 விஷயங்களோடு சேர்ந்து 3வது அத்தியாயத்துடைய ஆரம்பத்தில் சொல்கிறாள், ஜகிருகே பௌருஷம் ரூபம் பகவான் மகதாதிபிகி சம்பூதம் ஷோடசகதம் ஆஹாதூ லோகசிசிருக்ஷயா. அந்த 16 அவதாரங்கள், 16 கதைகளோடு சேர்ந்திருந்து பகவான் செய்த அவதாரங்கள், 22 அவதாரங்கள் முக்கியமாக சொன்னாள். முதல்ல சனகர், சனந்தனர், சனத்குமாரர், சனசுஜாதர்னு சொல்லக்கூடிய சனகாதிகளுடைய அவதாரம், ரெண்டாவதாக வராக அவதாரம், மூன்றாவதாக நாரதருடைய அவதாரம், நாலாவதாக நரநாராயண ஸ்வரூபத்தில் ஏற்பட்ட அவதாரம், அஞ்சாவது அவதாரம்தான் சாட்சாத் கபில முனிவராக தோன்றது, 6வது அவதாரம் தத்தாத்திரேயருடைய அவதாரம், 7வது சாட்சாத் ஆகூதிக்கும் ருச்சிக்கும் ஏற்பட்ட யக்ஞாவதாரம், 8வது அவதாரம் ரிஷபதேவராக ஏற்பட்ட அவதாரம், 9வது ரிதுவுடைய ரூபத்தில் ஏற்பட்ட அவதாரம், அப்புறம் 10வது அவதாரம் மத்ஸ்யாவதாரம், 11 கூர்மாவதாரம், 12வது அவதாரம் தான் தன்வந்திரியுடைய அவதாரம், 13வது அவதாரம் மோகினியுடைய அவதாரம், 14வது அவதாரம் நரசிம்ம அவதாரம், 15வது வாமனாவதாரம், 16வது அவதாரம் பரசுராமனுடைய அவதாரம், 17 வேதவியாசருடைய அவதாரம், 18வது ஸ்ரீராமனுடைய அவதாரம், அதே மாதிரி 19வது அவதாரம் சாட்சாத் பலராமருடைய அவதாரம், 20வது அவதாரம் கிருஷ்ணாவதாரம், 21, 22 இனிமேல் மேற்கொண்டு பின்னாடி ஏற்பட போகின்ற புத்தாவதாரம், கல்கி அவதாரம் சொல்லி இத்தனை அவதாரங்களும் சொன்னதுனால இதோட பகவானுடைய அவதாரங்கள் பூர்த்தி ஆயிடுத்து நினைக்காதே. அவதாராகி அசங்கேயாக ஹரேகே சத்வநிதேர்விஜாக, பகவானுடைய அவதாரங்கள் எண்ணிக்கையில் அடங்காது. முக்கியமான அவதாரங்கள் சொல்லியிருக்கேன். இன்ன சில அவதாரங்கள் பாகவத்திலே இருக்கக்கூடிய அம்சாவதாரத்தை இங்கே சொல்லலை. அது மாதிரி அம்சாவதாரம் ஹயக்ரீவ அவதாரங்கள் தான் இங்கே சொல்லலை. இப்படி முக்கியமாக 22 அவதாரங்களை சொல்லி பகவான் இத்தனை அவதாரங்கள் பண்ணாலும் எல்லா அம்சமாக பகவானுடைய அம்சமாக ஏற்பட்டிருக்கு. கிருஷ்ணஸ்து பகவான் ஸ்வயம் பூர்ணாவதாரமாக ஏற்பட்ட அவதாரம் ஸ்ரீ கிருஷ்ணனுடைய அவதாரம். இந்த அவதார வைபவங்களையெல்லாம் சொல்லக்கூடிய இந்த 3வது அத்தியாயத்தை கார்த்தாதியும் சாயங்காலத்தையும் சந்தியா காலத்தை யார் பக்தியோடு பாராயணம் பண்ணுறாளோ, சாயம் பிராதர் கிருணன் பக்தியா துக்க கிராமாத் விமுச்சதே, துக்க கூட்டத்திலேருந்து விமோச்சனம் அடைகிறார். ராமாயணத்தில் மொத்தம் 6 இடங்கள் தான் பரஸ்ருதி. ராமாவதாரத்தில் முதல்ல சங்கேப ராமாயணத்திலேருந்து பட்டாபிஷேக பரியந்தம், அப்புறம் உத்தரகாண்டத்தை ஏதோ கடைசியில் பரஸ்ருதி சொல்லியிருக்கார். இந்த பாகவதத்தில் அப்படி இல்லை, தொட்ட இடங்களெல்லாம் பரஸ்ருதி இருக்கும். 3வது அத்தியாயத்துக்கு தனியாக ஒரு பரஸ்ருதி, சாயம் பிராதர் கிருணன் பக்தியா துக்க கிராமாத் விமுச்சதே. இந்த பகவானுடைய ஸ்வரூபம் யாருக்கு தெரியும் தெரியுமா? சவேததாது பதவீம் பதஸ்ய துரந்த வீரியஸ்ய ரதாங்க பாணேகே யோ அமாயையா சந்ததையா அனுவிருத்தியா பஜேத தத் பாஹாத சரோஜகந்தம். பகவானுடைய சரணத்தில் எப்போதும் இடையறாமல் யார் பக்தி பண்ணுறாளோ, அமாயையா கொஞ்சம் கூட கபடம் இல்லாமல் ஆத்மார்த்தமாக யார் பஜனம் பண்ணுறாளோ, அவள் தான் பகவானுடைய அந்த அவதாரத்தில் தான் தெரிஞ்சிக்க முடியும், பகவானுடைய வைபவத்தை தெரிஞ்சிக்க முடியும். இப்படி சங்கேபமாக எடுத்து சொன்ன உடனே இதை கேட்டு சூதரை பார்த்து சௌனகாரிகள்லாம் ஒரு கேள்வி கேட்டாலாம், இதை வேதவியாசாச்சாரியால் ரச்சனை பண்ணார்னு சொன்னாலே அவர் ரச்சனை பண்ணும்படியாக என்னமா நேர்ந்தது. இதை பரீட்சத்துக்கு உபதேசம் பண்ணதுக்கு முன்னாடி சுகாச்சாரியாளுக்கு உபதேசம் பண்ணி வச்சார் வியாசர்னு சொன்னாலே, சுகாச்சாரியால் எதுக்காக இந்த பாகவத்தை கிரகிக்கணும்? சுகருடைய பெருமை அப்படி உலகம் முழுக்க பரவி இருக்கு. அவர் மூடோ மூட இவேயத்தை என்ன, வெளியில் பார்த்தா ஏதோ பயிற்சிக்கார நாட்டமாக தெரிவாளாம், வெளியில் பார்த்தா அவருடைய பெருமை தெரியாது. திருஷ்டுவானுயாந்தம் ரிஷிம் ஆஹாத்மஜமப்யனக்னம் தேஹவியோஹ்ரியா பரிததுர்ண சுதஸ்ய சித்திரம் தத்வீக்ஷ்ய பிரிச்சதி முனு ஜகதுஸ்தவாஸ்தி
ஸ்திரீ பும்பிதான துசுதஸ்ய விவிக்த திருஷ்டேகே. ஒரு சமயம் 16 வயசு யுவாவாக பிறந்த மேனிக்கு அவதூத்தாளா பிரம்மனிஷ்டாள் போயின்னு இருக்காள். ஒரு குளத்தை தாண்டி போக முடியா இருந்தது. அந்த குளத்தை ஸ்திரீகள் எல்லாம் ஸ்நானம் பண்ணியிருந்தாள். அவளுக்கு ஒன்றும் விகல்பமாக தோணலை, அவள் மாட்டை ஸ்நானம் பண்ணியிருந்தாள். ஒரு 5 நிமிஷத்துக்கெல்லாம் பின்னாடியே வியாசர் புத்திரா புத்திரான்னு கூப்பிட்டுனே வரார். வியாசர் நல்ல பழுத்த பழம், வயசானவர். வியாசரை பார்த்த உடனே அந்த ஸ்திரீகள்லாம் வஸ்திரத்தை எடுத்து மறைச்சிருந்தாளாம். இவர் பேசாமல் இருக்கப்படாதோ உடனே கேட்டாராம், என்னுடைய புள்ள முன்னாடி போகிறான், 16 வயசு நல்ல யௌவனம், அவனை பார்த்து உங்களுக்கு லஜ்ஜை ஏற்படல, உங்கள் தாத்தா வயசாகிடுத்து, என்னை பார்த்த உடனே லஜ்ஜை ஏற்பட்டது, என்ன காரணம்னு கேட்டாளாம். அப்போ அவள்லாம் பதில் சொன்னாலாம், உங்கள் பிள்ளைக்கு ஆண் யாரு பெண் யாருன்னு வித்தியாசம் தெரியலை, அதனால் அந்த மகான் பக்கத்தில் வந்த உடனே கொஞ்ச நாளைக்கு நாங்களும் ஸ்திரீகள்ங்கிற எண்ணத்தை மறந்து எல்லாத்தையும் மறந்து இருந்தோம், உங்களுக்கு அந்த ஆண் பெண் என்ற வித்தியாசம் உங்களுக்கு இன்னும் விட்டு போகலை, நீங்கள் புருஷாளுங்கிற எண்ணம் இருக்குது, கிரகஸ்தாளுங்கிற எண்ணம் இருக்குது, அதனால வேஷ்டியை கச்சமாக வரிஞ்சி கட்டின்ட்டுருக்கேன், உங்களை பார்த்த உடனே எங்களுக்கு இயற்கையாக இருக்கக்கூடிய லஜ்ஜை வந்துட்டு அதனால தான் நாங்கள் வஸ்திரத்தை எடுத்து மறைச்சிடுவோம்னு சொன்னாலாம். எந்த மகான் பக்கத்தில் போன மாத்திரத்திலேயே பக்கத்தில் ஸ்நானம் பண்ணக்கூடியவர்களுக்கு நாம் ஸ்நானம் பண்ணிட்டு இருக்கோம், ஸ்திரீகள் வஸ்திரத்திற்கு மறைச்சிக்கணுங்கிற எண்ணம் இல்லாமல் சரீரத்துடைய பிரக்ஞையை மறக்கும்படியா தன்னுடைய சாநித்தியத்தாலேயே எந்த மகான் அனுகிரகம் பண்ண முடிஞ்சதோ அப்பேற்பட்ட பிரம்மனிஷ்டர் எதுக்காக இந்த பாகவதத்தை உட்கார்ந்து தன் பிதாவிட்டேந்து கிரகிக்கணும், திருஷ்டுவானுயாந்தம் ரிஷிமாத்மஜமப்யனக்னம் தேஹவியோ ஹ்ரியா பரிததுர்ன சுதஸ்ய சித்திரம் தத்வீக்ஷ பிருச்சதி முனு ஜகதுஸ்தவாஸ்தி ஸ்திரீ பும்பிதானது சுதஸ்ய விவிக்த திருஷ்டேகே. மகாபிரிவா 84 திரும்பி காஞ்சிபுரம் வந்துவிட்டா, 6 வருஷம் யாத்திரை பண்ணிவிட்டு 78 84, அப்புறம் 84 94 அவள் சித்தி அடைகிற மட்டும் மடத்திலேயே தான் இருந்தா, காஞ்சியிலேயே தான் இருந்தா. பெரியவா நித்தியம் அவகாக ஸ்நானம் பண்ணும், முக்கியமாக ஏகாசி அமாவாசை இந்த மாதிரி தினங்களில் முங்கி ஸ்நானம் பண்ணுங்கிறதுக்காக ஒரு டப்பு மாதிரி வச்சுருப்பா, அந்த கங்காஜலம் கொண்டு வந்து பெரியவா ஸ்நானத்துக்காக கொண்டு வந்துட்டே இருந்தா. பெரியவாளை நித்தியம் தரிசனம் பண்ணும், பெரியவாளுக்கு ஆர்த்தி எடுக்கணும்னு சில சுமந்திரிகளும் சில மடி பண்ணின்ற பாட்டிகள்லாம் அங்கே மடத்துலேயே தங்கியிருப்பா, அவள் ஏதோ ஒரு ரூமில் தங்கியிருப்பா. அப்போ பெரியவா ஒன்றும் ஒரு சமயம் ஸ்நானத்துக்கு போகணும், கூட கைங்கரியம் பண்ணுற வாழ்க்கெல்லாம் கொஞ்சம் பொறுக்கலை, இந்த ஸ்திரீகள் நின்றுட்டே இருக்காளே பெரியவா எப்படி ஸ்நானத்துக்கு போவா, ஸ்நானம் பண்ணுறதுக்கு கூட ஒரு ப்ரைவசி வேண்டாமா பெரியவாளுக்கு அப்படின்னு அந்த யாரோ 2-3 ஸ்திரீகள் இருந்திருக்கா பாட்டிகள் இருந்திருக்கா வாழ்க்கை சொல்லியிருக்கா. அவள்னா சொன்னாளா, நீ சொன்னப்படும்தான் பெரியவா ஒரு புருஷங்கிற எண்ணமே எங்களுக்கு வர்றது, ஏன்னா பெரியவாளை ஆண் பெண் என்ற வித்தியாசத்தை தாண்டி பரமேஸ்வர சுரூபமாக பிரம்மமாகனா பார்க்க முடியா இருக்கு. ஆனால் புராண காலத்தில் பிரம்மனிஷ்டால் எப்படி இருந்தாலோ அந்த மாதிரி நம்ம காலத்தில் மகாபெரிவா இருந்துட்டா, அவளை பார்த்தா ஒரு புருஷன், நாம் அவள் ஸ்நானம்றதுக்கு கொஞ்சம் விலகி இருக்கணும் அப்படிங்கிற எண்ணம் கூட தோணலை. அந்த மாதிரி புராண காலத்தில் திருஷ்டுவானுயாந்தம் ரிஷிமாத்மஜமப்யனக்னம் தேஹவியோ ஹ்ரியா பரிததுர்ன சுதஸ்ய சித்திரம் தத்வீக்ஷ பிருச்சதி முனு ஜகதுஸ்தவாஸ்தி ஸ்திரீ பும்பிதானது சுதஸ்ய விவிக்த திருஷ்டேகே சகோதோஹன மாத்திரம் ஹி கிரகேஷு கிரகமேதினாம் அவேக்ஷதே மகாபாக தீஹிர்த்தி குர்வன்ஸ்ததாஶ்ரமம். ஒரு கிரகத்துக்கு முன்னாடி ஒரு கோதோக மாத்திரத்துக்கு மேலே நிற்க மாட்டாளாம் பிரம்மனிஷ்டா. கோதோக மாத்திரம்னா ஒரு 5-6 நிமிஷம், பசுவை கறக்கிற போது பசுவுடைய மடியிலேருந்து ஒரு பீரிப்பால் கீழே விழறதுக்கு எத்தனை நாழி ஆகிறதோ அதான் கோதோக மாத்திரம். அந்த 5 நிமிஷம் நிற்கிறது கூட இவருக்காக வேண்டியது ஒன்றும் இல்லை, அந்த கிரகத்தை பவித்திரமாக பண்ணுறதுக்காக நிற்பாளாம். அப்பேற்பட்ட பிரம்மனிஷ்டாள் எப்படி இந்த பாகவத்தை கிரகிச்சாள், பரீட்சத்துக்கு கங்கா தீரத்தில் உபதேசம் பண்ணாள்னு சொன்னாளே, பிராயோபிவிய சங்கல்பத்தோட பரீட்சை வந்து உட்கார்ந்தான்னு சொன்னாளே, ராஜ்யத்தெல்லாம் விட்டுட்டு பிராயோபிவிய சங்கல்பத்தோட கங்கா தீரத்தை நாடி பரீட்சத்து வரத்துக்கு என்ன காரணம், இதையெல்லாம் சொல்லணும்னு சௌனகர் அத்தனை ரிஷிகளுடைய சார்பில் சூதரை பார்த்து பிரார்த்திக்கிறார். இந்த 5 நிமிஷத்துக்கு மேலே ஒரு வீட்டு வாசலில் நிற்க மாட்டாள் பிரம்மனிஷ்டாள் அப்படின்னு சொல்கிற போது அவள் டிப்ரிகின் பிரிவா சொல்லுவா, ஒரு தபஸ்வியாக இருக்கிறவர் சன்னியாசியாக இருக்கிறவர் அவர்கிட்ட யாராவது குடும்பிகளாக இருக்கிறவா அவாவா மனசில் இருக்கக்கூடிய கஷ்டத்தை நிவர்த்தி பண்ணுங்கிறதுக்காக வந்து சொல்லலாம், காது கொடுத்தா அவளுக்கு ஒரு பாரம் குறையுங்கிற கருணையால்
அஞ்சு நிமிஷத்துக்கு கேட்கலாம், அஞ்சு நிமிஷத்துக்கு மேலே காது கொடுத்து கேட்கப்படாது. அப்படி கேட்டால் அங்கே இருக்கக்கூடிய பாஷி நம்ம இடத்துலையும் படிஞ்சிடும்னு சொல்லுவாவா. அதனால் அஞ்சு நிமிஷத்துக்கு மேலே லௌகிக விஷயம் ஏதோ அத்தியாவசியமாக இருக்குது, லோக காரியம் அஞ்சு நிமிஷத்துக்குள்ளே முடிச்சுக்கணும், அதுக்கு மேலே ரொம்ப நாள் அதில் போய் ஈடுபட்டால் அந்த பாஷி வந்து ஒட்டிடுறோம். அதான் இந்த ஸ்லோகத்துடைய தாத்பரியம். சகோதோக நமாத்திரம் ஹி கிரகேஷு கிரகமேதினாம் அவேக்ஷதே மகாபாக தீஹிர்த்தி குர்வன்ஸ்ததாஸ்ரமம். இப்படியெல்லாம் கேள்வி கேட்டால் அந்த கேள்விக்கு பதில் சொல்லக்கூடிய ரீதிகள் தான் முதல் ஸ்கந்தம் முழுக்க பாகவதத்தில் அமைஞ்சிருக்கு. அவதாரிக்கா ரூபமாக இருக்குது முதல் ஸ்கந்தம் முழுக்க. வியாசாச்சாரியார் துவாபர யுக ஆரம்பத்தில் மகாவிஷ்ணுவுடைய அவதாரமாக அம்சாவதாரமாக தோன்றுவாள். துவாபரே சமனு பிராப்தே திருத்தீயே யுக பர்யயே ஜாத்பராசராத்யோகி ஒரு இறந்த பழங்கள்லாம் வளரக்கூடிய தீவில் அப்படி பராசரருக்கும் சத்தியவதிக்கும் புத்திரனாக துவாபர யுகத்துடைய ஆரம்பத்தில் சாட்சாத் வியாசாச்சாரியால் அவதாரம் பண்ணார். துவாபரே சமனுப்பிராப்தே திதியே யுகபத்யே ஜாத பராசராத்யோகி கலையா ஹரேகே பகவானுடைய அம்சாவதாரமாக தோன்றினவர். அவர் என்ன பண்ணார், வேதங்களெல்லாம் நான்காக வகுத்து கொடுத்தார். வேதத்தை முழுக்க அத்தியனம் பண்ணுறது பின்னாடி வரக்கூடிய காலத்தில், ஆயுசும் குறைச்சலாக இருக்க பொழுது, புத்தி சக்தியும் குறைச்சலாக இருக்க பொழுது, பூர்ணமாக அத்தியனம் பண்ணது கஷ்டப்பட போகிறாளேன்னு சொல்லிவிட்டு வேதத்தை நான்காக விபாகம் பண்ணி ரிக்வேதத்தை பைலருக்கும் யஜுர்வேதத்தை வைஷம்பாயனருக்கும் சாமவேதத்தை ஜெய்மினி என்ற சிஷ்யருக்கும் சுமந்து என்ற சிஷ்யருக்கும் அதர்வ வேதத்தையும் அப்படி வகுத்து கொடுத்தாள். அப்புறம் இந்த வேதத்தை நாலாவது வர்ணத்தை சேர்ந்தவா ஸ்திரீகளாக இருக்கிறவா த்விஜபந்து, த்விஜபந்துனா த்விஜர்கள்னு பிராமண க்ஷத்ரிய வைஷ்யர்கள் மூணு பேருக்கும் த்விஜர்கள்னு பேர். மூணு பேருக்கும் உபநயன சம்ஸ்காரத்தை அதிகாரம் உண்டு. ரெண்டாவது ஜென்மா உபநயனங்கிறது இட் இஸ் அ ஸ்பிரிச்சுவல் ரீபர்த். அந்த ரெண்டாவது ஜென்மாவை அடைஞ்சவர்களில் த்விஜபந்துனா அவனுக்கு வேற ஒன்றும் யோக்கியதை இல்லை. அவன் பிராமணாபதம்தான், பிராமண தர்மம் எதுவும் இல்லை. ஸ்நானம் சந்தியாவதனம் அனுஷ்டானம் ஆச்சாரம் ஒன்றும் இல்லை. ஏதோ பிராமண மாதா பிதாவுக்கு பிறந்துவிட்டான், அந்த ஒன்று தான் யோக்கியதை இருக்குது. அவனை பிரம்மபந்துன்னு சொல்கிறது. த்விஜபந்துனா பிராமணர்கள் க்ஷத்திரியர்கள் வைஷ்யர்கள் அவாவா குல தர்மம் எதையும் அனுஷ்டானம் இல்லை. ஏதோ அந்த வம்சத்தில் வந்து பிறந்துவிட்டால் அவளுக்கு தான் த்விஜபந்துன்னு பேர். வேற ஒன்றும் யோக்கியதையே இல்லை. அந்த த்விஜபந்துக்களுக்கெல்லாம் இந்த வேதத்தை கேட்டாலும் சரியா புரியாதேன்னு சொல்லி அவளுக்கெல்லாம் புரியணுங்கிறதுக்காக வேதத்துடைய தாத்பரியத்தை வியாக்கியானம் பண்ணுறதுக்காக மகாபாரதம் என்ற ஒரு பெரிய மகேதிகாசத்தை ரசனம் பண்ணாள் வியாசாச்சாரியார். பழைய காலத்தை த்விஜபந்து பிரம்மபந்துன்னு சொன்னால் நிந்தனைக்கு உரிய பதமாக இருக்கும், இந்த காலத்தில் சந்தோஷப்பட வேண்டிய பதமாக இருக்குது. என்ன மாதா பிதா ரெண்டு பேரும் பிராமணாள்னு சொன்னாக்க சந்தோஷப்பட வேண்டிய விஷயமா இருக்கோனோ. ஸ்திரீசூத்ரத்விஜபந்தூனாம் த்ரயீணஸ்ருதி கோச்சரா கர்மஸ்ரேயசி மூடானாம் ஸ்ரேயேவம் பவேதிக இதி பாரதமாக்யானம் கிருபயா முனினா கிருதம் பாரத வியபதேசேனே ஆம்நாயார்த்தஸ்ச தரிசிதா. பாரதங்கிற வியாஜத்தை வச்சுண்டு ஆம்நாயம்னு சொல்லக்கூடிய வேதத்துடைய தாத்பரியத்தை முழுக்க பிரகாசப்படுத்தினாள். ஐநூறு சூத்திரங்களுக்கு மேல பிரம்மசூத்திரம்னு ரச்சனம் பண்ணாள். வேதங்களையெல்லாம் நான்கா விபாகம் பண்ணதுனால வேதவியாசம்னு பேர் இருக்கு. இந்த மகாபாரதங்கிறது மகேதிகாசம். பாகவதத்தை தவிர மீதி பதினேழு புராணங்களையும் ரச்சனை பண்ணிவிட்டாள். இவ்வளவும் பண்ணப்புறம் சசீவம் கிலமாத்மானம் மன்யமானஸ்ய மன்யமானஸ்ய கித்யதஹ கிருஷ்ணஸ்ய நாஹரதோ அப்யாகாத் ஆஹாஸ்ரமம் ப்ராகுதாகிருதம். இவ்வளவும் பண்ணப்புறம் ஏதோ ஒரு குறை இருக்கு, வாழ்க்கையில் நாம் ஒன்றுமே சாதிக்கலையே அப்படின்னு குறைப்பட்டு இருக்காரா மனசில் ஒரு குறையோடு இருக்கிற பொழுது இவர் ஆசிரமத்துக்கு சாட்சாத் நாரதர் வந்து சேர்ந்தார். வியாசருடைய ஆசிரமத்துக்கு சம்யாப்ராசம்னு ஒரு இடம், சரஸ்வதி நதியுடைய தீரம். சரஸ்வதி ரொம்ப செழிப்பாக ஓடிக்கொண்டிருந்த நதி அந்த காலத்தில். அப்புறமா தான் அந்தர்வாகினியாக கண்ணுக்கு தெரியாமல் போயிட்டாள். கங்கை பூலோகத்தில் ஓடுறதுக்கு முன்னாடி சரஸ்வதி ரொம்ப விசேஷமாக ஓடிக்கொண்டிருந்தாள். சரஸ்வதி நதி தீரத்தில் வியாசருடைய ஆசிரமம், கர்ம பிரஜாபதியுடைய ஆசிரமம்,
பிருகுமுதிரி முனிவர்கள்லாம் கலந்து ஆலோசனை பண்ணது சரஸ்வதி தீரத்தில். இது மாதிரி பல இடங்களில் ரெஃபரன்ஸ் இருக்குது, பாகவதத்திலேயே பல இடங்களில் ரெஃபரன்ஸ் இருக்குது. இன்னும் வேறு புராணங்கள் கிரந்தங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இன்னும் பல ரெஃபரன்சஸ் எல்லாம் கிடைக்கும். அந்த சரஸ்வதி நதி தீரத்தில் சம்யாபிராசம் என்ற இடத்துல இவருடைய ஆசிரமம். இந்த ஆசிரமத்தில் சாட்சாத் நாரதர் வந்து சேர்ந்தார். நாரதருக்கு ஆசனம் கொடுத்து மரியாதை எல்லாம் பண்ணிவிட்டு உபச்சாரம் பண்ணாள். இவர் முகத்தில் களை இல்லாமல் இருக்கார் வியாசர். உடனே நாரதர் வியாசரை பார்த்து கேட்டால், எந்த பிரம்மத்தை தெரிஞ்சுக்கணுமோ அந்த பிரம்மத்தை நீங்கள் தெரிஞ்சு விட்டேள், இருந்தாலும் ஜென்மாவில் ஒன்றுமே சாதிக்காதவனை போல வருத்தப்பட்டு இருக்கேளே, என்ன காரணம் உங்களுடைய மனக்லேசத்துக்கு என்ன காரணம்னு கேட்டாலாம், ஜிக்யாசிதமதீதஞ்சிரம சனாதனம் அதாபிஷோசி ஆத்மானம் அகிருதார்த்த இவ பிரபோகோகோ. எனக்கும் காரணம் புரியல, உங்கள்கிட்ட நானே கேட்கணும்னு காத்திருந்தேன். வேதத்தை முழுக்க நான்காக விபாகம் பண்ணியாச்சு, எல்லாம் பண்ணியாச்சு, புராணங்கள்லாம் ரச்சனை பண்ணிட்டேன். நான் மனசுக்கு மாத்திரம் சாந்தி இல்லை, ஏதோ ஒரு குறை இருக்கிற மாதிரி மனசில் அரிச்சு எடுத்துருக்கு. நீங்கள் தான் திரிகாலஞானி திரோக சஞ்சாரியாக இருக்கக்கூடிய மகா, நீங்கள் தான் சொல்லணும் அப்படின்னு பிரார்த்திச்சா. நாதர் வந்தாலே அந்த புராணத்துக்கு அந்த இதிகாசத்துக்கு ஒரு தனி பெருமை. நாரதர் வந்து உபதேசம் பண்ணதுனால்தான் வால்மீகி ராமாயணத்தை ரச்சனை பண்ண முடியாது. இங்கே வியாசரை பாகவதம் ரச்சனை பண்ண முடியாது, தூண்டிவிடக்கூடியவரும் நாரதர் தான். நாரதர் ஒரு நிமிஷம் தியானம் பண்ணிவிட்டு, நான் காரணம் தெரிஞ்சு விட்டேன் சொல்கிறேன் கேளுங்கோ, மகாபாரதத்தை ரச்சனை பண்ணேள், அதில் தர்மம் அர்த்தம் காமம் மோட்சம் நாலு விதமான புருஷார்த்தங்களையும் பிரதிஜை பண்ணி சொல்லியிருக்க. இங்கே இல்லாதது வெளியில் எங்கேயும் இல்லை. தர்மே சார்த்தே ச காமே ச மோஹோக்ஷே ச பரத ரிஷபா எதிகாஸ்தி ததன்யத்ர என்னேஹாஸ்தி ந குத்ரசிது. தர்மமோ அர்த்தமோ காமமோ மோட்சமோ நாலு விதமான புருஷார்த்தங்களில் இங்கே இருக்கிறது தான் வழியில் இருக்குது, இங்கே இல்லாத வழியில் எங்கேயும் இல்லை அப்படின்னு பாரதத்தை பற்றி பிரதிஜை பண்ணி சொல்லியிருக்காள். அந்த தர்மார்த்த காம மோட்சங்கள் நாலு புருஷார்த்தங்களையும் எந்த அளவுக்கு பாரதத்தில் வர்ணிச்சேளோ அந்த அளவுக்கு வாசுதேவனுடைய மகிமை எடுத்து நீங்கள் வர்ணிக்கலை. யதா தர்மா தயஸ்சார்த்தா முனிவர்யானு கீர்த்திதா ந ததா வாசுதேவஸ்ய மகிமாகி அனுவர்ணிதா. எந்த கிரந்தத்தில் பகவானுடைய பெருமை எடுத்து பேசுறியோ அதை மகான்களெல்லாம் திரும்பி பார்க்க மாட்டா. எது போல் தெரியுமோ நாள் தத்வாயசம் தீர்த்தமுஷந்தி மானசாக நயத்திர ஹம்சாக நிதமந்தி உஷிக்ஷையாக. நல்ல ஹம்சங்கள்லாம் காக்கா போய் ரமிக்கக்கூடிய தீர்த்தத்தில் ஹம்சங்கள் வருவான்னு விட்டார். தத்வாக் விசர்கா ஜனதாக விப்ளவா யஸ்மின் பிரதிஸ்லோகம் அபத்தவத்யபி நாகமானி அனந்தஸ்ய யசோங்கிதா நியத்து ஷிண்பந்தி காயந்தி கிணந்தி சாதவா. ஒரு கிரந்தத்தில் வேறு அலங்காரங்களில் வியாக்கியானங்களில் ஏதோ சரியாக இல்லை, அந்த பதங்கள்லாம் அவ்வளோ சுவாரஸ்யமாக இல்லை, ஒவ்வொரு வார்த்தையும் அபத்தமாக இருந்தால் கூட எந்த கிரந்தத்தில் பகவானுடைய அனந்த கல்யாண குணங்களை பேசியிருக்காளோ, பகவானுடைய நாமாக்களை எந்த கிரந்தமாக அந்த கீர்த்தனம் பண்ணுறதோ அதுதான் மகான்களெல்லாம் சேவிப்பாள். ஷிண்வந்தி காயந்தி கிணந்தி சாதவா. அவள் ட்ரிப்ளிகன் பிரிவா ரொம்ப அழகாக அதுக்கு அர்த்தம் சொல்லுவாள். யாராவது சொன்னா இவா போய் கேட்பா ஸ்ரீன்வந்தி, யாராவது கேட்கணும்னு ஆசைப்பட்டா இவா சொல்லுவா காயந்தி. சொல்லறதுக்கும் ஒத்துணும் இல்லை, கேட்கறதுக்கும் ஒத்துணும் இல்லை, தனியாக உட்காந்து ஆற்றுல பாராயணம் பண்ணிட்டு இருப்பாள். கிருணந்தி ஷின்வந்தி காயந்தி கிருணந்தி சே கிருணந்தி சாதவாக. சாதுக்கள் எல்லாம் பகவானுடைய குணம் இருக்கான்னு தான் பார்ப்பாள். இந்த கிரந்தத்தை வேற ஒரு அழகை பார்க்கறது இல்லை. தத்வாக் விசர்கா ஜனதாக விப்ளவா யஸ்மின் பிரதிஸ்லோகம் அபத்தவத்யபி நாஹமானி அனந்தஸ்ய யசோங்கிதானியத்து ஷிண்வந்தி காயந்தி கிருணந்தி சாதவா. எங்கள் பெரியவா தீட்சிவாள் ஒரு திருஷ்டாந்தம் ஒன்று சொல்லுவா. புள்ளையாச்சி வந்தது, எல்லா ராத்திரியும் குழக்கட்டை பண்ணுறா. ஒரு அம்மா அந்த ஷொப்பு பண்ணப்பில் ரொம்ப எக்ஸ்பர்ட். 108 குழக்கட்டை பண்ணால் ஒரே மாதிரி அசம்பிளி லைனில் வந்த மாதிரி இருக்கும், ஒரே மாதிரி இருக்குது. அதே மாதிரி ஷொப்பு நன்னா பண்ணக்கூடிய ஒரு ஒரு கீர்த்தி தனக்கு இருக்குது, அதை அந்த பேரை காப்பாற்றணும்னு அதில் ரொம்ப கவனத்தோடு பண்ணாள். ஒரு 7 குழக்கட்டை பண்ணி அதை நேவேதத்துக்கு கொண்டு வச்சுவிட்டாள். அவர் புருஷன் பூஜை பண்ணி நேவேத்தியம் பண்ணிவிட்டார். நேவேத்தியம் ஆன உடனே 2 குழக்கட்டையை
ஒரு பிளேட்டில் போட்டு சாப்பிடுங்க பிரசாதம்னு கொடுத்தா. வாயில் போட்டுனா ஒரே கோபம் இருக்குது, என்ன குழக்கத்தை பண்ணிருக்கேன், பிள்ளையார் நேரம் சொல்ல மாட்டாரோன்னு, அது திருப்பாக இருக்கா சரியா இருக்கா இல்லையான்னு பிள்ளையார் சொல்ல மாட்டாரே, நாம தான் மனுஷா வாக்கில் போட்டுருந்தாலும் தெரியும். என்ன எடுத்து இந்த குழக்கட்டையுடைய சொப்பு நன்னா வரணுங்கிற அந்த கவனம் அதுலேயே போனதுனால ஒரு ஏழு உள்ள பூர்ணமே வைக்க மறந்து போய் வரும் மாச்சுப்பை மாத்திரம் ஏற்றி இறக்கிவிட்டா இன்னொரு அம்மா அவளுக்கு சொப்பு சரியாக வராது, உடஞ்சி உடஞ்சி போகும். ஆனால் பூர்ணம் ரொம்ப நன்னா பண்ணுவோம், பூர்ணத்தில் எக்ஸ்பர்ட் அந்த அம்மா. அந்த அம்மா 108 குழக்கட்டை பண்ணணும்னு நினச்சா குழக்கட்டை முன்ன பின்ன இருந்தால் கூட ஒரு 4 குழக்கட்டை தன் கிரகத்தில் இருக்கிறவாளுக்கா இவ எடுத்து வச்சுருந்தா உண்டு. இல்லைன்னா தெருவில் இருக்கக்கூடிய பசங்கள்லாம் மாமி என்ன குழக்கட்டைன்னு ஆளுக்கு ரெண்டு வாங்கி கேட்டு சாப்பிட்டு போயிடுறான். அதனால ஒரு குழக்கட்டை ரெண்டு குழக்கட்டை மிச்சம் இருக்கிறது கூட கஷ்டமாக இருக்குது. அதனால வெறும் மாச்சுப்பை ஏற்றி இறக்கிற மாதிரி மீதி அலங்காரங்கள்லாம் பதஸ்வாரஸ்யங்கள்லாம் இருந்துட்டு பகவானுடைய பெருமையை சொல்லலேன்னு சொன்னால் அது வெறும் மாச்சுப்பை ஏற்றி இறக்கிற மாதிரி, அதை யாரும் ரசிக்க முடியாது. அது என்ன உப்பு இருக்கா காரம் இருக்கா ஒன்றும் இல்லை, வெறும் மாச்சுப்பை போட்டுண்டா அது எப்படி வாயில் என்னமா ருச்சிக்கும். பூர்ணம் தான் அதுக்கு ருச்சியே கொடுக்கறது, பகவானுடைய பெருமை தான் அந்த பூர்ணம். அவனே பூர்ணஸ்வரூபியோனோ, பூர்ணமாக இருக்கக்கூடிய பகவானை பற்றி பேசினா அவருடைய நாமாக்களை கீர்த்தனம் பண்ணாதான் உள்ள பூர்ணங்கிற ஃபில்லிங்கை வைக்கிற மாதிரி. அதனால நைஷ்கர்மியமபி அச்சுதபாவர்ஜிதம் நசோபதே ஜானமதம் நிதஞ்சனம் குதப்புனஸ்வதபத்ரமீஸ்வரே நச்சார்பிதம் கர்மயதப்யகாரணுகு. நிஷ்காமியமாக ஒரு கர்மாவை பிரதிப்பிரயோஜனம் எதிர்பார்க்காம செஞ்சா மாத்திரம் போராது, பகவானுக்கு அர்ப்பணம் பண்ணலனா அது பூர்ணமான பலத்தை கொடுக்காது. அதோ மகாபாக பவான் அமோக திருக்கு சுச்சிஸ்ரவாக சத்யரதோ திருதவிரதா உருக்கிரமஸ்ய அகில பந்த முக்தயே சமாதினா அனுஸ்மர தத்விசேஷ்டிதம். 5 பதங்களால வியாசரை கொண்டாடுறாள் நாரதர், நீங்க ரொம்ப பாக்கியம் பண்ணவாள், அமோகமான திருஷ்டியை கொண்டவாள், அதாவது கண்ணை மூடி பார்வையை உள்ள திருப்பினா உங்களுடைய யோகிக் இன்சைட் அது ஒரு நாளும் பொய்யா போகாது. அமோகத்திற்கு சுச்சி ஸ்ரவாகா, உங்களை பற்றி யாராவது சிரவணம் பண்ணிவிட்டா உங்கள் பெருமையை பற்றி சிரவணம் பண்ணக்கூடியவர்கள்லாம் சுத்தமாக போயிடுவார்கள். சுச்சி ஸ்ரவாகா சத்யரதோ திருதவிரதா, சத்தியத்தை விட்டு லபதேசம் கூட விலகாதவாள் நீங்கள், விரதங்கடைகள்லாம் நன்னா அனுஷ்டானம் பண்ணுவாள், சமாதியில் உட்கார்ந்தேன்னா பகவானுடைய அவதார வைபவங்கள் அவனுடைய பெருமையெல்லாம் தானாக உங்களுக்கு தெரியும். அதை சமாதியில் இருந்தபடி உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை ஜீவராசிகளும் பந்தத்திலேருந்து விமோச்சனம் அடையணுங்கிறதுக்காக நீங்கள் கிரந்தமாக புராணமாக அனுகிரகம் பண்ணி கொடுக்கணும் உலகத்துக்கு. சமாதினா அனுஸ்மரத விசேஷ்டிதம், இந்த பாயிண்ட்டை ஸ்ரோதாக்கள்லாம் நன்னா மனசை வாங்கிக்கணும். எப்படி வால்மீகி ராமாயணத்தை ரச்சனை பண்ணுற போது தத்தப்பசித தர்மாத்மா தத் சர்வம் யோகமாஸ்திதா புராயத்தத்த நிர்வத்தம் பானு ஆமதகம் யதா, உள்ளங்கையில் இருக்கக்கூடிய நெருக்கணி ஆட்டமா யோக சக்தியால் ரொம்ப நாள் முன்னாடி நடந்த விஷயங்கள் இனிமேல் நடக்க போகின்ற விஷயங்கள் எல்லாத்தையும் தன்னுடைய யோக கண்ணால் அகக்கண்ணால் பார்த்து வால்மீகி ராமாயணத்தை ரச்சனம் பண்ணார்னு இருக்கு. யோக சக்தியால் ரச்சனம் செய்யப்பட்டது ஸ்ரீமத் ராமாயணம், சமாதியில் இருந்தபடியே ரச்சனம் செய்யப்பட்டது இந்த ஸ்ரீமத் பாகவதம். அதனால தான் சில இடங்களில் பார்த்தேன்னா நடுவில் ஏதோ ஒரு லிங்க் மிஸ்ஸிங் ஆட்டமாக இருக்கும், அதை நாம் சப்ளை பண்ணிக்கணும். நாம் அனுமானத்தால் பை கிரியேட்டிவ் இமேஜினேஷன் வி மஸ்ட் பி ஏபிள் டு அண்டர்ஸ்டாண்ட் த லிங்க் பிட்வீன் ஒன் ஸ்லோகா அண்ட் தி அதர். அந்த மாதிரி சில இடங்களில் இருக்கும், சில இடங்களில் முன்னும் பின்னுமாக இருக்கும். அதாவது ஒரு கிளாசிக் எக்ஸாம்பிள் சொல்லணும்னாக்க 4வது மன்மந்திரத்தில் ஏற்பட்டது கஜேந்திர மோட்சம், முதல் மன்மந்திரம் ஏற்பட்டது நரசிம்மாவதாரம், பிரகலாதனுடைய ஸ்துதியில 3 மன்மந்திரங்களுக்கு அப்புறமா இனிமேல் கஜேந்திரனுக்கு பகவான் அனுகிரகம் பண்ண போகின்ற விஷயத்தை குறிப்பிட்டு ஒரு ஸ்லோகம் சொல்கிறார். இப்படி சொல்கிறாருன்னு சொல்லிவிட்டு உடனே எடர் சேர்க்க இது இன்டர்போலேஷன் அப்படின்னு முடிவுக்கு வந்துடக்கூடாது. சமாதியிலிருந்து ரச்சனம் பண்ண கிரந்தமானோ அது சமாதிங்கிறது காலம் தேசம் எல்லாத்தையும் கடந்த ஒரு நிலை, ஸ்டேட் தட் டைம் அண்ட் ஸ்பேஸ் ஸ்டாண்ட் டிரான்சண்டட், அந்த மாதிரி இருக்கக்கூடிய நிறைய காலமே கடந்து போயிடுத்துங்கிற பொழுது காலத்துடைய உட்பிரிவு தானே பூதகாலம் வர்த்தமான காலம் பவிஷ்யகாலம் பாஸ்ட் ப்ரெசன்ட் ஃபியூச்சர் இதெல்லாம் காலத்துடைய உட்பிரிவு தானே. காலத்தையே கடந்து போன நிலையில பூதகாலம் தெரியுமா வர்த்தமானங்காலம் தெரியுமா பவிஷ்யகாலம் தெரியுமா, இது ஒன்றுக்கு ஒன்று முன்னும் பின்னுமா இருக்கு தாறுமாறுமா இருக்குன்னு தெரியுமா. தன்னை மறந்த நிலையில அப்படி தன்னை மறந்து பகவானை மாத்திரம் மறக்காத நிலையில ரச்சனம் பண்ண ஒரு கிரந்தம் இந்த ஸ்ரீமத் பாகவதம். அதனால் உடனே இன்டர்போலேஷன் எடர் சேர்க்கைன்னு முடிவுக்கு வந்துடக்கூடாது. வியாசருடைய நிலையை நம்மளால புரிஞ்சிக்க முடியல, புரியாட்டா பரவாயில்லை,
அந்த நிலை ரொம்ப வசந்த நிலையை நமக்கு புரியாத ஒரு நிலைன்னு புரிஞ்சுட்டா போதும். சமாதியில் இருந்தபடி நீங்க பகவானுடைய வைபவத்தெல்லாம் புராணமா ரச்சனை பண்ணோம். அதோ மகாபாக பவா நமோ கதற்கு சுச்சிஸ்ரவாக சத்யரதோ திருதவிரதா. இந்த அஞ்சு பதங்களுக்கும் விசேஷமான சுவாரஸ்யம், வித் பர்டிகுலர் ரெஃபரன்ஸ் டு தி காம்போசிஷன் ஆஃப் தி பாகவதம், பிரத்யேகமா ஒரு சுவாரஸ்யம் உண்டு. ரொம்ப பெரிய பாக்கியம். இந்த மாதிரி பகவானுடைய சர்வ அவதாரங்களையும் சொல்லக்கூடிய ஒரு புராணத்தை ரச்சனை பண்ணக்கூடிய பாக்கியம் எல்லாருக்கும் கிடைக்குமா? உங்களுக்கு கிடைச்சிருக்கே. அதோ மகாபாக பாக்கியம் கிடைச்சா போறாது. யூ மஸ்ட் பி குவாலிஃபைட் ஃபார் இட், யூ மஸ்ட் டிசர்வ் யுவர் குட் ஃபார்ச்சூன். பவான் அமோகதற்கு இந்த அந்த திருஷ்டின்னு ஒன்று இருக்கே, உள்ள பார்வையை திருப்பி அகக்கண்ணால் பார்க்கக்கூடிய பார்வை உங்கள்கிட்ட ரொம்ப பர்ஃபெக்டா இருக்கு. அது மாத்திரம் இல்லை, சுச்சிஸ்ரவாக நீங்க இந்த பாகவதத்தை ரச்சனை பண்ணத்தினாலேயே உங்க கதையை உங்களை பத்தி யாராவது கேட்டாலே அவ பவித்திரமா போயிடுவா. உங்களுடைய வாக்கு ஒவ்வொரு அக்ஷரமும் இந்த பாகவதத்துல சத்தியமா இருக்க பொழுது சத்தியரதாக, அது மாத்திரம் இந்த திருத்தவிரதாக. இந்த மாதிரி ஒரு ரச்சனை பண்ணுறதுக்கு சாதாரண மனுஷன் பண்ண முடியுமா? சிறந்த விரதங்களுக்கெல்லாம் அனுஷ்டானம் பண்ணி தபஸ அப்படியே பெரிய மலையாட்டமா குமிச்சின்ற ஒரு மகாந்தானே செய்ய முடியும். அதனால்தான் திருத்தவிரதா உரு கிரமசிய அகிலபந்த அகிலபந்த முக்தயே சமாதினா அனுஸ்மரத விசேஷ்டிதுகு இதம் கி பும்சா தபசுதஸ்யவா சிருஷ்டஸ்ய சூக்தஸ்ய ச புத்தி தத்தயோ அவிச்சுதோர்த்தஹ கவிபிர் நிரூபிதஹ யதுத்தம ஸ்லோக குணானுவர்ணனம். ஒரு மனுஷன் செஞ்ச புண்ணியகர்மாக்கள், அவன் பண்ண தானங்கள், அவன் செஞ்சிருக்கக்கூடிய சத்காரியங்கள் இவ்வளவுக்கும் பலம் என்னன்னா, பகவத்குணத்துல போய் ஈடுபடுறதுதான் பெரிய பலன்னு பெரியவாள்லாம் சொல்லியிருக்கா. எனக்கு அந்த பகவத்குணத்துல ஈடுபாடு எப்படி வந்தது நான் சொல்றேன் கேளுங்கோ. தன்னுடைய பூர்வ ஜென்மாவை பத்தி நாரதர் சொல்றார். நாரதருடைய மூணு ஜென்மாக்களை சொல்லியிருக்காள் பாகவதத்துல. முதல் ஜென்மர்கணர் என்ற கந்தர்வரா இருந்தார், அது ஏழாவது ஸ்கந்தத்துல சொன்னாள். ரெண்டாவது ஜென்மாதான் தாசிபுத்திரனா இருந்தது, இங்க முதல் ஸ்கந்தத்துல சொல்றாள். மூணாவது ஜென்மாதான் ரொம்ப பிரசித்தமா இருக்கக்கூடிய நாரதர் என்ற ஜென்மா. அகம் புரா அதீத பவே பவம் முனே தாஹஸ்யாஸ்து கஸ்யாஸ்தனவேதவாதினாம் நிரூபிதோ பாலகயேவ யோகினாம் சுஷூஷணே ப்ராவிருஷி நிர்விவிக்ஷதாம். முந்தின ஜென்மாவில ஒரு பணிப்பெண்ணுடைய பிள்ளையாக நான் தாசிபுத்திரனாக இருந்தேன். அப்ப ஒரு சமயம் சாதுர்மாச விரதத்தை அனுஷ்டானம் பண்ணுறதுக்காக மகான்களா இருக்கக்கூடிய பெரியோர்களெல்லாம் நாங்க இருக்கக்கூடிய கிராமத்துக்கு வந்தா, எங்க அம்மாவுக்கு எழுத தெரியாது படிக்க தெரியாது, ஆனா ஒரே ஒரு விஷயம் தெரியும், நம்ம ஜென்மா வீணா போயிடுச்சு, நம்ம குழந்தையுடைய ஜென்மா வீணா போகாம இருக்கணும்னா மகான்களுடைய அனுகிரகத்தால் தான் இந்த குழந்தை கரையேறி போகணும்னு சொல்லி, அஞ்சு வயசு நிரம்பாத என்ன, இடுப்புல கௌபீனத்தை சரியா கட்டிக்க தெரியாத என்ன, அக்ஷராபியாசமாகாத என்ன, ஊர் என்ன பேர் என்னன்னு கேட்டா சொல்ல தெரியாது என்ன, கையை பிடிச்சு அழைச்சின்னு போய் அந்த மகான்களுக்கு சதுர்மாச காலத்துல கை சூஷணே பிராஹபிருஷி நிர்விவிக்ஷதாம் தேமை கிளே தாந்தே அதிருத கிரீடனகே அனுவர்த்தினி சக்ரு கிருபாம் யத்யபிதுல்ய தர்சனாஹ சுஷ்ரூஷமானே முனயா அல்பபாஷினி. எல்லாத்தையும் ஒரே மாதிரி சமபுத்தியோட இருக்கக்கூடிய அந்த மகான்கள் எங்கிட்ட மாத்திரம் ரொம்ப கிருப பண்ணாள். அதுக்கு என்ன காரணம்னா, ஏழு காரணங்கள் சொல்லிருக்காள் இந்த ஸ்லோகத்துல. தேமையபேதா கில சாபதே, எந்த விதமான சாபல்யமும் இல்லாமல் இருக்கக்கூடிய குழந்தையான என்னிடத்துல, தேமையபேதா கில சாபதே அர்பகே தாஹந்தே இந்திரியங்களை எல்லாம் அடக்கி இருந்த என்னிடத்தில், அதிருத கிரீடனக்கே விளையாட்டுல புத்தியை செலுத்தாமல் இருந்த எனக்கு, அனுவர்த்தினி நிழல போலவா பின்னாடியே தொடர்ந்து போகக்கூடிய எனக்கு, அது மாத்திரம் இல்ல சுஷ்ரூஷமானே, அவளுக்கு ஏதாவது சுஷ்ரூஷம் பண்ண முடியுமா, அவ ஏதாவது ஒரு விஷயம் சொல்லுவாளா, இஷ்ட வார்த்தையை கேட்டு அதன்படி நடக்கக்கூடிய பாக்கியம் நமக்கு கிடைக்குமான்னு காத்திருக்கக்கூடிய எனக்கு, அல்பபாஷினி அதிகமா பேசாமல் அவசியத்துக்கு மாத்திரம் பேசிட்டு, அவ வாக்குறேந்து வரக்கூடிய உபதேசத்துக்காக காத்திருக்கக்கூடிய நேரத்துல, சக்ரு கிருபாம் யத்யபிதுல்யதர்சனாஹ சுஷ்ரூஷமானே முனயஹ அல்பபாஷினி தேமையபேதா கிலசாபலேர்பகே தாஹந்தே அதிருதக்ரீடனகே அனுவர்த்தினி சக்ரு கிருபாம் யத்யபிதுல்யதர்சனாஹ
சுஷூஷமானே முனய அல்பபாஷிணி உச்சிஷ்டதே பான் அனுமோதிதோ த்விஜைஹி சகிருஷ்மபுஞ்சே ததபாஸ்தகில்பிஷஹ ஏவம் பிரவிருத்தஸ்ய விசுத்தசேதசஹ தத்தர்ம ஏவ ஆத்மருச்சி பிரஜாயதே. அவ ஸ்நானம் பண்ணக்கூடிய தீர்த்தத்தை ஸ்நானம் பண்ணுவேன், புஷ்பங்களையெல்லாம் பறித்து கொண்டு போய் அவளுக்கு கொண்டு போய் கொடுப்பேன், அவ ஏதாவது சொல்கிறாளான்னு காத்துருப்பேன், காதை தேட்டின்னு காத்துருப்பேன். என்னால் முடிஞ்ச கைங்கரியத்தை பண்ணி வந்தேன். ஒரு நாளைக்கு அவ சாப்பிட்ட பிறகு அந்த பாத்திரத்தில் பிக்ஷா பாத்திரத்தில் மிச்சம் இருக்கக்கூடிய அன்னத்தை பாத்திர சம்லக்னான் அப்படின்னு உச்சிஷ்டலேபாங்கிறதுக்கு ஸ்ரீதரர் வியாக்கியானம் பண்ணுற போது பாத்திர சம்லக்னான் அந்த பாத்திரத்தில் மிச்சம் இருக்கக்கூடிய அன்னத்தை நீ சாப்பிட பார்க்க குழந்தைன்னு கொடுத்தா நம்ம கிருப்பையோட அந்த மகானுடைய உச்சிஷ்ட பிரசாதம் ஒரு முறை உள்ள போன உடனே என்ன எடுத்து எத்தனையோ ஜென்மாக்களாக லேயர் லேயராக மண்டி கிடக்கக்கூடிய அத்தனை துர்வாசனைகள் எல்லாத்தையும் கிழிச்சி எரிஞ்சு காசி எரிஞ்சுட்டு பகவான்கிட்ட பக்தி வரும்படியாக பண்ணி கொடுத்து தத்தர்ம ஏவாத்ம ருச்சி பிரஜாயதே. இந்த தத்தர்மே ஏவங்கிறதுக்கு ஸ்ரீதர வியாக்கியானம் பண்ணும்போது பரமேஸ்வர பஜனே, பரமேஸ்வரன் பஜனம் பண்ணுங்கிற எண்ணம், பரமேஸ்வரன் வேறு இல்லை, ஜெகநாதனாக இருக்கக்கூடிய நாராயணன் வேறு இல்லை, வியாக்கியானங்கள்லாம் பார்த்தா தெரியும் பரமேஸ்வர பஜனேன்னு அர்த்தம் பண்ணிருக்காள். தத்தர்ம ஏவாத்ம ருச்சி பிரஜாயதே, இந்த உச்சிஷ்ட பிரசாதத்துடைய ஒரு பெருமை அனுபவிச்சு பார்த்தவாளுக்கு தானே தெரியும் மகான்களுடைய உச்சிஷ்டம். அதை ரொம்ப பர்சனலாக இருந்தாலும் இதை ஷேர் பண்ணணும், ஏன்னா இது எப்பேற்பட்ட அனுகிரகம்னு நினைக்க நினைக்க ஆச்சரியமாக இருக்கு. நான் 4-5 வயசு குழந்தையா இருக்கும் தீக்ஷர்வாள் எங்கள் குரு அவ பக்கத்தில் உட்காந்து வச்சுருந்து வியாசப்பீடத்தில் நடுவில் கொஞ்சம் தொண்டையை நினைச்சுக்கிறதுக்காக 1 ரூபா பாலை சாப்பிட்டு மிச்ச பாலை கொடுப்பா எனக்கு, இதுக்காக கொடுத்தா தெரியாது, 5 வயசு குழந்தைக்கு என்ன தெரியும், கொடுத்தா குடிச்சுட்டு பேசாமல் இருப்பேன். அது அந்த பால் கொடுத்த அனுகிரகம் தான் இன்னைக்கு ராமாயண பாகவதம் சொல்லும்படியா வச்சிருக்கு. அந்த உச்சிஷ்ட பிரசாதத்துடைய பெருமை என்னன்னு அனுபவிச்சு பார்த்தவாளுக்கு தான் தெரியும். நாரதர் வாக்காளர் சொல்றாள், உச்சிஷ்ட தேவன் அனுமோதிதோ த்விஜேஹி சகிருஷ்ம புஞ்சே ததபாஸ்தகில் விஷஹ ஏவம் பிரவிருத்தஸ்ய விசுத்த சேதசஹ தத்தர்ம ஏவாத்ம ருச்சி பிரஜாயதே தத்ராந்வகம் கிருஷ்ண கதா பிரகாயதாம் அனுகிரகேணாஸ்ரிணவம் மனோகராஹ தாஹஸ்ரத்தயாமே அனுபதம் விஸ்ருந்தத பிரியஸ்ரவஸ்யங்கமமாபவத் ருச்சிஹி. அவ தத்துவ விசாரம் பண்ண வேண்டிவா சாதுர்மாச காலத்தில், தத்துவ விசாரம் பண்ணால் இந்த குழந்தைக்கு ஒன்றும் புரியாதேன்னு சொல்லி என்னை உத்தேசம் பண்ணி முந்தின கல்பத்தில் பகவான் கிருஷ்ணாவதாரம் பண்ண வைபவங்களுக்கெல்லாம் அவ கிருஷ்ண கதை எடுத்து சொன்னாள். மாயவன சாஸ்திரவாள் இப்படி விடாமல் சொல்லுவாள், முந்தின கல்பத்தில் இருக்கக்கூடிய கிருஷ்ணாவதாரம்னு சொல்லுவாள். ஏன்னா கிருஷ்ணாவதாரம் 7வது மந்திரம்னா இவர் முன்னாடிதான் இருந்திருக்கார், முன்னாடி இருந்தாலும் கூட கிருஷ்ண கதா பிரகாயதாம் அனுகிரகேன அஸ்ரிணவம், அதை அவளுடைய அனுகிரகத்தால் நான் கேட்டேன், நித்தியம் போய் பகவத்குணம் கேட்பேன். பகவத்குணம் கேட்கறது ரொம்ப சுலபமான விஷயம் இல்லை, சுலபம் தோணும், ஏன்னா அதில் ஒன்றும் வேற ஒன்றும் ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி ஒன்றும் இல்லை, காது திறந்துருக்கு பகவான் கொடுத்துருக்க, காதில் விழுந்தா போருமே, ஆனால் பெரிய அனுகிரகம் இல்லைன்னா பகவத்குணம் சிரவணம் பண்ண முடியாது. அவள் அனுகிரகத்தால் கேட்டேன், நித்தியம் போய் கேட்பேன், ஒவ்வொரு பதமும் ஒரு வார்த்தையை விடப்படாதுன்னு கேட்பேன். தத்ராந்தகம் கிருஷ்ண கதா பிரகாயதாம் அனுகிரகேண அஸ்ரிணவம் மனோகராக தாஹஸ்ரத்தயாமே அனுபதம் விசுன்பதா பிரியஸ்ரவசி அங்க மமாபவத் ருச்சிகி. கேட்க கேட்க பிரியத்தை கொடுக்கக்கூடிய பகவானுடைய கதையில எனக்கு தானா ருச்சி ஏற்பட்டு கொடுத்து ஒரு நாளைக்கு சாதுர்மாசியம் முடிஞ்சு அவ கிளம்பக்கூடிய சமயத்துல என்ன பண்ணாள், சசீவம் மே அனுரக்தஸ்ய பிரஷுதஸ்யகதைன சஹ சததானஸ்ய பாலஸ்ய தாந்தஸ்ய அனுஜரஸ்ய ஜஹ ஞானம் குஹ்யதமம் ஏதத் சாக்ஷாத் பகவதோதிதம் ஞானம் குஹ்யதமம் யத்தத் சாக்ஷாத் பகவதோதிதம் அன்பவோச்சங்கமிஷ்யந்தஹ கிருபயாதீனவத்ஸலாஹ. பகவானை உபதேசம் பண்ண குஹ்யமா ரகசியமா இருக்கக்கூடிய ஞானத்தை அந்த இடத்துலேருந்து கிளம்புற போது எனக்கு உபதேசம் பண்ணாள், என்னால் உபதேசம் பண்ணாள், 7 காரணங்கள் சொன்னாள். தஸ்யைவம் மே அனுரக்தஸ்ய, ரொம்ப வாழ்த்த பிரியம் வச்சிருந்தேன், அது மாத்திரமில்லை பிரஷுதஸ்ய ரொம்ப மரியாதையோடு இருந்தேன், பிரஷுதஸ்ய ஹதைன சக
பகவத்குணம் கேட்டதுனால என்ன எடுத்து ஏதோ ஜென்மாந்தரத்தில் பாபம் பண்ணியிருந்தோ அந்த பாபங்கள்லாம் போயிடுத்து. ஹதைன சகா பகவத்குண சிரவணத்தால் பாபங்கள்லாம் போயிடுத்து. ஸ்ரத்தானஸ்ய பாலஸ்ய, ரொம்ப ஸ்ரத்தையோடு இருந்தேன், குழந்தையாக இருந்தேன், இந்த குழந்தைக்கு தடையிறதுக்கு வேற மார்க்கம் கிடையாதுங்கிற கருணையால் உபதேசம் பண்ண. தாஹந்தஸ்ய இந்திரியங்கள்லாம் அடக்கியிருந்தேன், நிழதாட்டமாக பின்னாடி போனேன். தாஹந்தஸ்ய அனுஜரஸ்ய ச ஞானம் குஹ்யதமம் யத்தது சாக்ஷாத் பகவதோதிதம் அன்வவோசன் கமிஷ்யந்தஹ கிருபயாதீனவத்சலாஹ. பரம கிருபையோடு எடுத்து எனக்கு உபதேசம் பண்ணிட்டுவா கிளம்பி போயிட்டாள். அவள்லாம் கிளம்பி போன உடனே இதுதான் நாரதர் சொல்லிட்டு சம்மரைஸ் பண்ணி ஒரு விஷயம் சொன்னாள். ஏவம் நிருணாம் கிரியா யோகாஹ சர்வே சம்ஸ்ருதி ஹேதவஹ தேஹேஜேவ ஆத்ம விநாசாய கல்பந்தே கல்பிதா பரே. மனுஷன் செய்யக்கூடிய சகல காரியங்களும் மறுபடியும் ஜென்மாவுக்கு காரணமாக இருக்கு. ஆனால் அதுவே தேஹேவ ஆத்ம விநாசாய கல்பந்தே கல்பிதா பரே. பகவானுக்கு அர்ப்பணமாக அந்த கர்மாவை பண்ணிவிட்டா அது மனசு அழிஞ்சு போகிறதுக்கு, பந்தங்கள்லாம் விட்டு போகிறதுக்கு காரணமாக போயிடுறது. இதை கேட்ட உடனே ஆச்சரியப்பட்டாலாம் வியாசம். ஆஹா இந்த மாதிரி பூர்வ ஜென்மாவில் நீங்க ஒரு தாசி புத்திராளா இருந்தேன், மகான்களுக்கு கைங்கரியம் பண்ணி அவளுடைய அனுகிரகத்தால பகவான்கிட்ட பக்தி ஏற்பட்டதுன்னு சொல்றேடே. பிராகல்ப விஷகாமேதாம் ஸ்மிருதிந்தே சுரசத்தமா நஹ்யேஷவியவதாத் காலஹ ஏஷ சர்வ நிராகிருதிகி. இந்த காலமானது எல்லாத்தையும் அப்படியே பிளாக் போர்டில் எழுந்த விஷயத்தை எல்லாத்தையும் ஒரு டஸ்டரை போட்டு அழிக்கிற மாதிரி இந்த காலமானது எல்லாத்தையும் மறந்து போகும்படியாக செய்கிறதே. இன்னொரு ஜென்மா இருக்கிற போது முந்திரி ஜென்மாவில் என்ன என்னவா இருந்தோம், என்ன செஞ்சோம், என்னத்தை சம்பாதிச்சோம், ஏதாவது ஞாபகம் இருக்கா, எல்லாத்தையும் அப்படியே ஒரே ஸ்ட்ரோக்கில் மெமரி இஸ் டோட்டலி எரேஸ்ட். அப்படி எல்லா ஞாபகத்தையும் மறக்கும்படியாக செய்யக்கூடிய இந்த காலமானது முந்தின ஒரு கல்பத்தில் நீங்கள் இது மாதிரி ஒரு தாசிபுத்திராளாக இருந்து மகான்களுடைய அனுகிரகத்தால் பகவான்கிட்ட பக்தி அடைஞ்சேன்னு சொல்கிறேளே, உங்கள் ஞாபகத்தை மாத்திரம் என்னமா விட்டு வச்சதுன்னு கேட்டேன். பிராகல்ப விஷயமே தாம் ஸ்மிருதிம் தே சுத சத்தமா நஹ்யேஷ வ்யவதாத் காலஹா ஏஷ சர்வ நிராகிருதி. இதை நினச்சி பார்க்கணும். மிருத்தி வந்தால் எல்லாத்துக்கும் ஃபுல் ஸ்டாப் சொல்லுது. அது டிப்ளிகன் மெதுவாக சொன்னால் ஒரு நாளைக்கு பாராயணம் போது அரை மணி நேரம் மேலே படிக்க முடியல என்னால. அப்படி ஒரு பாராயணத்து சப்தாகத்தில் ஆயிடுத்து. ஏஷ சர்வ நிராகிருதி. எதனால் இந்த ஞாபகம் தொடர்ந்து வந்தது, பூர்வ ஜென்மாவிலே தொடர்ந்து வந்ததுங்கிறதுக்கு டைரக்டாக காரணம் சொல்லலை இங்கே நாரதர். மகான்களுடைய அனுகிரகம் அப்படின்னு நாம் தெரிஞ்சுக்கணும். பின்னாடி பகவானுடைய அர்ச்சனத்தால் தான் முந்திரி ஜென்மாவுடைய ஞாபகம் எனக்கு இருக்குதுன்னு பரதயோகீஸ்வரர் ரவுகணனுக்கு உபதேசம் பண்ணுற போது கிருஷ்ணார்ச்சன பிரபவானு ஜகாத்தின்னு சொல்ல போகிறார். அங்கே கிருஷ்ணார்ச்சன பிரபவானு ஜகாத்தின்னு பஞ்சமஸ்கந்தத்தில் இங்கே நேரடியாக சொல்லாமல் போனால் கூட மகான்களை பற்றி சொன்னதுனால அவள் அனுகிரகத்தால் அந்த ஞாபகம் தொடர்ந்து இருக்கு. அவள் கிளம்பி போன உடனே நீங்கள் என்ன பண்ணேள் அப்படின்னு கேட்டாள். எங்கள் அம்மாவோடு சேர்ந்து வாசம் பண்ணிட்டு வந்தேன். எங்கள் அம்மா ஒரு பிராமண குலத்தில் போய் கைங்கரி பண்ணியிருந்தா, அவரோடு சேர்ந்து அம்மாவோடு அண்டி இருந்தேன். அகம் இதத் பிரம்ம குலே உஷிவாஸ்ததபேக்ஷயா ஏகாத்மஜா மேஜன நீஹி. எங்கள் அம்மாவுக்கு நான் ஒரே பிள்ளை, வேற பந்து கிடையாது. எங்கிட்ட ரொம்ப பிரியமாக இருந்தாள். எனக்கு எங்கள் அம்மாவுக்கு விட்டால் வேற பந்து யாரும் கிடையாது. ஒரு நாளைக்கு சாயரட்ச வேளையில் மாடை கறந்துட்டு திரும்பி வரக்கூடிய சமயத்தில் காலத்தால் தூண்டப்பட்டு ஒரு பாம்பானது எங்கள் அம்மாவை காலில் கடித்து உயிர் இழந்துவிட்டாள். தாயா, அஞ்சு வயசு குழந்தை, வேற யாரும் பந்து கிடையாது. இருந்த ஒரே பந்து அம்மா போயிட்டா பாம்பு கடிக்காத. ஆனால் பகவான் பக்தர்களுக்கு எப்போதும் க்ஷேமத்தை தான் செய்வர். அம்மாங்கிற ஒரே ஒரு பந்தம் இருந்தது உனக்கு, அந்த பந்தத்தையும் போக்கி வச்சுட்டேன்னு பகவான் அனுகிரகம் பண்ணதாக நினைச்சுட்டு கால் போன போக்கில் வடக்கு நோக்கி கழுந்து விட்டேங்கிறாள். ததா தத ஹமீஷஸ்ய பக்தானாம்சம் அபீப்ஸதா அனுகிரகம் மன்யமானஹா பிராகாதிஷ்டம் திசமுத்தரகாம். நேர வடக்கு நோக்கி கழுந்து விட்டேன். புண்ணிய தீர்த்தங்களில் போய் ஸ்நானம் பண்ணுறது, புண்ணியக்ஷேத்திரங்களில் பகவான் தரிசனம் பண்ணுறது, அந்த மகான்கள் சொல்லி கொடுத்த ரீதியில் கொஞ்சம் கொஞ்சமாக பகவானுடைய மங்கள ரூபத்தை பாதாரவிந்தத்திலேருந்து ஆரம்பித்து அவனுடைய முழங்கால்,
அவனுடைய தொடைகள், அவனுடைய இடுப்பு, அவனுடைய வயது, அவனுடைய மார்பு, அவனுடைய திவ்யமான புஜதண்டங்கள், அவனுடைய முகாரவிந்தம், இப்படி பாதத்திலேருந்து கேசம் பரியந்தம் தியானம் பண்ண பண்ண என்ன ஆயிடுத்து, கொஞ்சம் கொஞ்சமாக பகவான் தன்னுடைய மங்கள ரூபத்தோடு ஹிருதயத்தில் பிரவேசம் பண்ணி அமர்ந்து விட்டான். சிரஸுக்கு மேல் நவரத்ன கிரீடமான ஸ்வர்ண கிரீட்டம், விசாலமான லலாட்டம், ஊர்த்வ புன்றம், கருணா கட்டாட்சம், கமனீயமான காத்திரம், கோமளமான வதனோ, உன்னதமான நாசிக, மந்தஹாசம், மகர குண்டலம், குறுகிய கண்டம், திரண்ட தோள்கள், விஸ்தாரமான பக்ஷஸ்தலம், ஸ்ரீவத்சம், கௌஸ்துபம், வனமால, முக்தாஹாரம், வைஜகந்திஹாரம், துளசிதாமா, மகாலட்சுமி வாசம், சதுர்புஜ சேவை, சங்கம், சக்கரம், கதை, பத்மம், ரத்ன கங்கணங்கள், திவ்ய ஆபரணங்கள், அஞ்சு விதமான சந்தனங்களால் பூசப்பட்ட திருமேனி, கார்முகில் வண்ணம், குறுகிய இடுப்பு, ரத்ன காஞ்சி, ஸ்வர்ண ஒட்டியானம், பட்டு பீதாம்பரம், காலில் சலஞ்சலஞ்சு சந்திக்கக்கூடிய திவ்ய நூபுரங்கள், யோகித்யேயமான, கங்கா ஜனகமான, சர்வ ஆபன் நிவாரகமான, சர்வசம்பத்பிரதமான, முமுக்ஷு முக்கியமான, முக்தானுபாவியமான, ஸ்ரீநிகேதனமான மங்களச்சரணம், சங்க ரேகை, சக்கர ரேகை, அங்குஷ ரேகை, வஜ்ர ரேகை, இப்படி சுவாமி ஹிருதயத்தில் பிரகாசிக்க ஆரம்பிச்சுட்டாள். வியாயதச்சரணம் போஜம் பாவ நிர்ஜித சேதசா ஔத்கண்ட்யா சுகதாட்சஸ்ய ஹிருத்யாசீன்மே சனீர் ஹரிஹி. ஒரு தீர்த்தத்தில் போய் ஸ்நானம் பண்ணி பகவான் தியானம் பண்ணுற போது ஒரு க்ஷண காலத்துக்கு இந்த திருப்புட்டி விலகி போயிடுத்து. நான் தியானம் பண்ணக்கூடிய தியாதா, தியானம் பண்ணப்படுகின்ற தியானான பரமாத்மா ஒருத்தன்ருக்கான். ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்கக்கூடிய தியானங்கிற ஒரு வஸ்து இருக்கு. இது மூணும் திருப்புட்டின்னு பேர். திருப்புட்டி மறைஞ்சு போய் அனுபூதி மாத்திரம் இருந்தது ஒரு க்ஷணகாலம். அப்போ அடுத்த க்ஷணம் அனுபூதி போயிடுத்து, மறைஞ்சு போயிடுத்து. அனுபூதி போயிடுத்தே நினைக்கிற போது ஆகாசத்திலேருந்து ஒரு அசரீர் வாக்கு கேட்டுது, சுச்சாபகம் துக்கத்தெல்லாம் போக்கி வைக்கக்கூடிய வாக்கு கேட்டுது. இந்த ஜென்மாவில் உனக்கு இவ்வளவுதான் பிராப்தி, என்ன அனுபவிச்சா அந்த அனுபூதி எப்படி இருக்குன்னு உனக்கு டேஸ்ட் காட்டுறதுக்காக, ருச்சி காட்டுறதுக்காக, சகத்யதர்சிதம் ரூபம் ஏஹே தத்காமாயதே அனகா அந்தாஸ்மின் ஜன்மனி பவானி மாமாம் திருஷ்டுமிகார்கதி. இதுக்கு மேல இந்த ஜென்மாவை பார்க்கறதுக்கு உனக்கு பாக்கியம் இல்லை. அவிபக்வ கஷாயாம் துர்தர்ஷோகம் குயோகினாம். மனசுல இருக்கக்கூடிய அழுக்க யாரு போக்கிக்கலையோ, அப்பேற்பட்டவர்கள், யோக மார்க்கத்துல சரியா பிரவர்த்திக்காதவர்களுக்கு என்ன சுலபத்தை பார்க்க முடியாது. நாரதருக்கு உடனே மனசுல ஏதோ அழுக்கு இருந்து அப்படின்னு நினைச்சிடப்படாது. அதனால்தான் ஏதற்காமாகதே சகத்யம் தரிசித்தம் ரூபம் ஏதற்காமாகதே அனகா அப்படின்னு ஆசிரியர் வாக்கு சொல்லிருக்கு. அனகானா பாபமே இல்லாதவன் அர்த்தம். பொதுவாக சொன்ன மனசில் அழுக்கு இருக்கக்கூடியவர்களுக்கு பகவானை பார்க்கறது ரொம்ப கஷ்டம். அவிபக்வ கஷாயானாம் துர்தர்ஷோகம் குயோகினாம் சத்சேவயா தீர்கயாதே ஜாஹாதாமயி திருடாமதி ஹித்வாவத்யமிமம் லோகம் கந்தாமஜ்ஜனதாமசிஹி. கொஞ்ச நாள் மகான்களுக்கு சேவை பண்ணதுனால உனக்கு இந்த தர்சனம் கிடைச்சிது. இது இன்னொரு ஜென்மாவதான் உனக்கு நீடிச்சு நிற்கும் அப்படின்னு சொல்லிவிட்டு மறைஞ்சு போயிடுத்து. அந்த அசைது வாக்கு நின்று போயிடுத்து. அடுத்த ஜென்மா எப்போ வரப்போகுது, இந்த ஜென்மா எப்போ முடியும்னு காத்துண்டே இருந்தாராம். அடுத்த ஜென்மாவில் பிரம்மாவுடைய மானச புத்திரனாக வந்து பிறக்க போகிறார், நாரதராக பிறக்க போகிறார். எப்படி இருந்தார் காத்திருந்தார் நாள் நாமானி ஆனந்தஸ்யகதத்ரபப்படன் குஹ்யானி பத்ராணி க குதிகானி பத்ராணிச்ச. பகவானுடைய ரகசியமாக இருக்கக்கூடிய மங்களகரமாக இருக்கக்கூடிய நாமாக்கள், அவனுடைய கர்மாக்கள் எல்லாத்தையும் குஹ்யானி பத்ராணி கிருதானி ச ஸ்மரன் அதெல்லாம் ஸ்மரணம் பண்ணி வெக்கத்தை விட்டு பகவன் நாம அவ கீர்த்தனம் பண்ணிட்டு அப்படியே உலகம் முழுக்க சஞ்சாரம் பண்ணிட்டே இருந்தேன். பரியடன்னு கதஸ்பிருகா ஆத்ம சந்துஷ்டியோட ஆசை இல்லாமல் காலம் பிரதீக்ஷன் விமதோ விமத்சரஹ நாஹமானி அனந்தஸ்யஹ தத்ரபப்படன் குஹ்யானி பத்ராணி கிருதானி ச ஸ்மரன். மனசுல எந்த விதமான ஆசையும் இல்லாமல்
துஷ்டமனாகா கதஸ்பிருகா காகாலம் பிரதீக்ஷன் விமதோ விமத்சரா. எந்த விதமான மரம் இல்லாமல், பொறாவிங்கிற மாத்சரியம் இல்லாமல் நான் ஆட்டில் சஞ்சாரம் பண்ணிட்டே இருந்தேன். அடுத்த ஜென்மாவில் பிரம்மாவுடைய மானசபுத்திரனாக நாரதராக வந்து ஆவிர்வவிச்சேன். பகவான் கொடுத்த அந்த வீணையை ஏழு ஸ்வரங்களும் ஏழு தந்திகளாட்டமாக இருக்காம அந்த வீணையில், அந்த வீணையை மீட்டிண்டு பகவானுடைய அனுகிரகத்தால் வைகுண்டத்தில் யாருமே தடுக்காமல் அன்ரெஸ்ட்ரிக்டட் அக்சஸோட அனுகிரகாதி மகாவிஷ்ணோஹோ அவிகாத கதி கொச்சித் பிரம்மதத்தாம் இவ தேவதத்தாம் இமாம் வீணாம் ஸ்வதம் பிரம்ம விபூஷிதாம் முஹூர்ச்சயித்வா ஹரிகதாம் காயமானச்சராம்யகம் பிரகாயத ஸ்வவீர்யாணி தீர்த்தபாத பிரியஸ்ரவாஹ ஆஹூத இவ மே சீக்கிரம் தர்சனம் யாதி சேதசி. பகவான் கொடுத்த அந்த வீணையை விட்டின்ன மாட்ட சஞ்சாரம் பண்றேன். பகவானுடைய குணங்களை கீர்த்தனம் பண்ற போது கூப்பிட்டவனை போல ஓடி வந்துடுறான். ராமாவதாரத்தை பற்றி சொன்னாக்க சாட்சாத் சர்வேஸ்வரன் கோதண்ட பாணியாக சீதா சமேதனாக லக்ஷ்மணன் பக்கத்தில் இருக்கும்படியான ஒரு கோலத்தில் அனுமத ஆசிரித்த சரமனாக பகவான் நீலமேக சாமணனாய் கோமணனாக வந்திருக்கிறார். கிருஷ்ணாவதாரத்தை பற்றி பேசினாக்க தேவகி நந்தனனாய் வசுதேவ சூனுவாய் நந்த நந்தனனாய் அதே மாதிரி யசோதா பாலனாக பர்காபீடனாய் நடவர வப்புவாய் கோபி மண்டல மத்தியகனாக எழுத்தாப்பல் முரளிதரனாக வந்து நிற்கிறாள். கூப்பிட்டவனை போல வந்துடுறாள். கிளம்பி போனா கிரகத்திலிருந்து கிளம்பி போக மாட்டாள். பிரகாயதஸ்வீர்யாணி தீர்த்தபாத பிரியஸ்ரவாஹ ஆஹூத இவமே சீக்கிரம் தர்சனம் யாதி சேதசி பவசிந்து ப்ளவோ திருஷ்டா ஹரிச்சர்யானுவர்ணனம். சம்சாரமாக இருக்கக்கூடிய சமுத்திரத்தை கடப்பதற்கு என்ன படகுன்னு தெரிஞ்சு நூட்டேன். பகவானுடைய நாமாக்களை கீர்த்தனம் பண்ணுறது சிரவணம் பண்ணுறது இதுதான் ஜென்மாவை கரையேற்றி வைக்கக்கூடிய படகு. நீங்களும் அந்த படகுல ஏறிண்டு சம்சார பந்தத்தை கடக்கணும். மனசில் இருக்கக்கூடிய கிளேசத்தை போக்கிக்கணும்னு அனுகிரகம் பண்ணிவிட்டு வீணையை மீட்டிண்டு அவர் மாட்டை கிளம்பிவிட்டார் நாரதர். இந்த கதையை சொல்லிட்டு இருக்கக்கூடிய சூத்தன சௌனகாதிகளை பார்த்து அகோ தேவ ரிஷிகி தன்யோயம் யத் கீர்த்திம் சார்ங்கதன்வனஹா காஹயன் மாத்யன். இப்படி உலகம் முழுக்க ஒரேடியா துக்கத்துல முழுகி கிடக்கு. துக்கத்துல முழுகி கிடக்கக்கூடிய லோகங்களுக்கு பெரிய அனுகிரகம் பண்ணி மனசாந்தியை கொடுக்கக்கூடிய நீதியில காயன் மாத்யன் இதம் தந்திரியாக வீணையை மீட்டின் சஞ்சாரம் பண்றாரே. ரொம்ப பாக்கியம் பண்ணவர் நாரதர். ரொம்ப பாக்கியம் பண்ணவர் அகோ தேவ ரிஷிகி தன்யோயம் யத் கீர்த்திம் சாங்கதன்வனஹ காஹயன் மாத்யன் இதம் தந்த்ரியாஹ. உலகம் முழுக்க அப்படியே பிரமிச்சு கிடக்கு. அந்த உலகத்துக்கு சாந்தியை விதரணம் பண்ணிட்டு சஞ்சாரம் பண்றாரு. வீணையை மீட்டு சஞ்சாரம் பண்றாரே பெரிய பாக்கியம் பண்ணவர் காயன் மாத்யன் இதம் தந்த்ரியா. இப்படி பாக்கியம் பண்ணவர் நாரதர்னு சூதர் சொன்ன ஸ்லோகத்தோடு அந்த அத்தியாயம் பூர்த்தியாகுது. தன்னுடைய சம்யாப்ராசம் என்ற ஆசிரமத்தில் சரஸ்வதி நதி தீரத்திலிருந்து சமாதியிலிருந்தபடியே பாகவதத்தை மேலே ரச்சனை பண்ணார் வியாசர். அதை ஏன் கிரகிச்சார் பிரம்மனிஷ்டாளாக இருக்கக்கூடிய சுகாச்சாரியால் வியாசத்திலேருந்து ஏன் கிரகிச்சார் அதை பரீட்சத்துக்கு சொல்லும்படியாக எப்படி வந்தது அந்த சரித்திரத்தை சொல்கிற போது குந்தி ஸ்துதி நாளைக்கு மேலே பீஷ்மஸ்தவம் பீஷ்மருடைய ஸ்துதி அவகாசத்தை பொறுத்து எல்லாரும் சிரவணம் பண்ணி பரமக்ஷேமத்தை அடையணும். ரொம்ப விசேஷமான புண்ணிய கட்டங்கள் தான். இந்த முதல் ஸ்லோகம் தான் ஒரே முரட்டு வேதாந்தமாக இருக்கும். அந்த முதல் ஸ்லோகத்தை தாண்டின்னு வந்துவிட்டா அப்புறம் ரொம்ப ரசமாக இருக்கக்கூடிய சரித்திரங்கள் தான். எல்லாரும் சிரவணம் பண்ணி பரமக்ஷேமத்தை அடையணும். ஐஷத கண்ட விகண்டித ருண்ட விதுண்டித சுண்ட கஜ திபதே ரிபு கஜ கண்ட வித ரணச்சண்ட பராக்கிரம சுண்ட மிருகாதிபதே நிஜபுஜ தண்ட நிபாதித கண்ட விப தித முண்ட பட்டாதிபதே ஜய ஜய ஹே மகிஷாசுரமர்தினி ரம்யகபர்தினி சஹித சுதே ஜாது துரி பாத்து கமிஹாத்துர ஜனந்திரா சோக பர மூக்கமபி தோகமிவ பாந்தம்
பிருங்கருச்சி சங்கரகிருதங்கரதிகம்பம் வாதபுரநாதமிமமாதநூகுகப்ஜே பாலான் ஸ்வகீயான் தவசந்நிதானே திவ்யாநதானாத் பரிபாலயத்பிஹி சதா படத்பிஷ்ச புராணரத்னம் சம்சேவிதாயாஸ்து நமோ ஹரேதே நாராயண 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 மங்களம் யாதவேந்திராய மகனீய குணாத்மனே வசுதேவ தனுஜாய வாசுதேவாய மங்களம் மங்களோ மஸ்கரீந்திராய மகனீய குணாத்மனே அனந்தராமகதே ஸ்ரவணானந்ததாயினே சுகசாஸ்திரஸ்வரூபாய பாராயண பராகச ராமச்சந்திராஸ்ரயாக்ஷாய சம்யமீந்திராய மங்களம் காஞ்சனாத்ரிநிபாங்காய வாஞ்சிதார்த்த பிரதாயினே அஞ்சனாபாக்யரூபாய ஆஞ்சநேயாய மங்களம் கோபிகா ஜீவனஸ்மரணம் கோவிந்தா கோவிந்த ஸ்ரீ சத்குரு ஸ்வாமினஹ ஜெய ஆஞ்சநேய ஸ்வாமினஹ ஜெய ஸ்வஸ்தி ப்ரஜாப்ய பரிபாலயந்தாம் ந்யாயேன மார்க்கேண மகீ மகிஷாஹ கோப்ராஹ்மணேப்ய சுபமஸ்து நித்யம் லோகா சமஸ்தாஹ சுகினோ பவந்து காயேன வாசா மனசா இந்திரியேர்வா புத்தியா ஆத்மனா வா பிரகதே ஸ்வபாவாத் கரோமி யத்யத் சகலம் பரஸ்மை நாராயணாய இதி சமர்ப்பயாமி த்வதீயம் வஸ்து கோவிந்தா துப்யமேவ சமர்ப்பகே தேன த்வதங்கிரி கமதே ரதிம் மே எச்ச சாஸ்வதீம் யதக்ஷர பத ப்ரஷ்டம் மாத்ரா ஹீனம் த்ரி யத் பவேத் தத் சர்வம் க்ஷம்யதாம் தேவ நாராயண நமோஸ்துதே விசர்க பிந்து மாத்ராஶ்ச பத பாதாட்சராணி ச நியூனானி சாதிரிக்தானி க்ஷமஸ்வ புருஷோத்தமா க்ஷமஸ்வ யதுநந்தனா க்ஷமஸ்வ குரு சத்தமா க்ஷமஸ்வ ஹரி சத்தமா யக்ஷாச்சுத கோவிந்த மாதவானந்த கேசவ கிருஷ்ண விஷ்ணு ரிஷிகேஷ வாசுதேவ நமோஸ்துதே ஸ்ரீஹரயே நம குருவாயூரப்பா சரணம் நாராயண அகில குரோ பகவன் நமஸ்தே வாசுதேவா காமாட்சி குருமூர்த்தே துவாம் நமாமி காமாட்சி குருவரிக்கு பாதுகே சரணம் சகரே லட்சாந்தரயாமி